ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன். L2 வகுப்புக்கு. ஓகே, L2 வகுப்புல இப்ப நிறைய போச்சு, நிறைய கிளாஸ் போயாச்சு. ஆனா இன்னும் நம்ம 3rd சாப்டர்ல தான் இருக்கோம். மெதுவா போயிட்டு இருக்கோம், ஆனா டீட்டெயிலா பார்க்கணும். ஓகே, அப்ப இன்னைக்கு பிரணத்தி மஜானி மாதாஜி தான் எடுக்க போறாங்க. ஆரம்பிச்சிருங்க மாதாஜி. கிருஷ்ணா கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदामह्यं ददाति स्वभान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगणरघुनाथान्वितं तं सजीवं साधवैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगणललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्णा करुणा सिंधो दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्प तरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर द्विषे नमः. गुरवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमः ओम कृष्णपदाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनीति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देश धारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. நல்லா படிச்சுட்டாலே ஒரு மிஸ்டேக் கிடையாது. நல்லா கான்ஃபிடன்ஸ் இல்ல, அவ்வளவுதான். என்ன படிச்சு பழக்கம் இல்லை இல்லையா, அதனால. ஆமா, எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு இந்த ஒரு கிளாஸ் நம்ம எடுத்துனோம்னாக்கா எல்லாம் உண்டு. 3.33 இருந்தோம் நம்ம இல்லையா. மாதாஜி ஸ்லோகம் எத்தனாவது மாதாஜி? 33. ஓகே, 33 3.33. ஓகே, எஸ் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்லயே போலாமா? ஐஸ்வர்யா மாதாஜி ஆரம்பி. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. सदृशं श्रेष्ठते स्वस्य प्रकृतेर्ज्ञानवानपि प्रकृतिं यान्ति भूतानि निग्रह किं करिष्यति. சத்ருஷம் தகுந்தாற் போல சேஷ்டத்தை முயல்கிறான் ஸ்வஸ்ய சுயமாக பிரகிருத்தே இயற்கையின் குணங்கள் ஞானவான் சான்றோன் அபி இருந்தாலும் பிரகிருத்தின் இயற்கை யாந்தி கீழ்ப்பட்டு பூதானி எல்லா உயிரினங்களும் நிகிரக அடக்குமுறை கிம் என்ன கரிஷ்யதி செய்யக்கூடும். ஒவ்வொருவரும் முக்குணங்களிலிருந்து பெறப்பட்ட இயற்கையை பின்பற்றுவதால் அறிவு சான்ற ஞானியும் தனது சுய இயற்கையின்படியே செயல்படுகிறான். அடக்குமுறையினால்
எதனை சாதிக்க முடியும்? 7ஆம் அத்தியாயத்தில் 7.14 பகவான் உறுதி செய்துள்ளபடி கிருஷ்ண உணர்வின் திவ்யமான தலத்தில் நிலை பெறும் வரை பௌதீக இயற்கை குணங்களின் தாக்கத்திலிருந்து விடுபட இயலாது. எனவே ஜட ரீதியில் மிக உயர்ந்த கல்வி பெற்றவனுக்கு கூட வெறும் ஏட்டறிவினாலோ உடலிலிருந்து ஆத்மாவை பிரிப்பதனாலோ மாயையின் பிடியிலிருந்து விடுபடுவது என்பது இயலாததாகும். இவ்விஞ்ஞானத்தில் மிகவும் தேறியவனாக வெளியே காட்டிக்கொண்டு உள்ளே தனிப்பட்ட முறையில் கடக்கவியலாத குறிப்பிட்ட இயற்கை குணங்களின் முழு கட்டுப்பாட்டிற்குள் சிக்கிக் கொண்டிருக்கும் பேரளவு ஆன்மீகிகள் பலர் உண்டு. ஒருவன் பெரிய பெரிய பட்டப்படிப்பு படித்திருக்கலாம், ஆனால் ஜட இயற்கையுடனான தனது நீண்ட கால தொடர்பின் காரணமாக பந்தத்திலேயே இருக்கிறான். தனது பௌதிக வாழ்க்கை காரணமாக விதிக்கப்பட்ட கடமைகளில் ஒருவன் ஈடுபட்டிருந்தாலும் பௌதிக பிணைப்பிலிருந்து வெளிவருவதற்கு கிருஷ்ண உணர்வு உதவுகின்றது. எனவே கிருஷ்ண உணர்வின் முழுமையாக இல்லாதவன் தனது தொழிற் கடமைகளை விட்டுவிடக் கூடாது. தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை திடீரென விட்டுவிட்டு பெயரளவில் யோகியாகவோ ஆன்மீகியாகவோ செயற்கையாக ஆவதற்கு எவரும் முயலக்கூடாது. தனது நிலையிலேயே இருந்து கிருஷ்ண உணர்வை உயர்ந்த பயிற்சியின் மூலம் அடைய முயல்வது சிறந்ததாகும். இவ்விதமாக கிருஷ்ணருடைய மாயையின் பிணைப்பிலிருந்து விடுபடலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப கிருஷ்ணருடைய மாயை தான், அதெல்லாம் அவரோட கிரியேஷன் தான் அது மாயை எல்லாமே. அப்ப நம்ம இந்த ஜட உலகத்துல நம்ம இப்ப வந்திருக்கோம்னாக்கா இந்த முக்குணங்களை நம்மள தாக்கதான் செய்யும். இயற்கை குணங்களின் தாக்கத்துல விடுபட இயலாது. முதல்ல இருந்து அது குழந்தை பிறந்த நாள்ல இருந்து அது அழுது அதுக்கு ஏதோ வேணும், ஆசை, பேராசை எல்லாம் முள்ள அது குழந்தைன்னு இல்லை, எல்லாருக்கும் அது வரும். அப்ப அந்த தமோ குணம், ரஜோ குணம், சத்துவ குணம் மாறி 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 நம்ம தாக்கிண்டேதான் இருக்கும். அதுல இருந்து வெளியில வர்றது கஷ்டம். ஒரு பெரிய என்னது நிறைய படிப்பு படித்திருக்கலாம், ஆனாலும் ஜட இயற்கையுடனான அவனோட நீண்ட கால தொடர்பின் காரணமாக அவன் அப்படின்னா என்னது, நம்ம இந்த ஜென்மம் மாத்திரம் இல்ல, இதுக்கு முன்னாடி ஜென்மம் இல்ல, இந்த பந்தத்துலதான் பௌதிக உலகத்துலதான் பிறந்து வளர்ந்துட்டு இருக்கோம். அப்ப அதனால அந்த பந்தத்துல இருந்து வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். ஜட இயற்கையுடனான தனது நீண்ட கால தொடர்பின் காரணமாக பந்தத்தில் இருக்கிறான். தனது பௌதிக வாழ்வின் காரணமாக விதிக்கப்பட்ட கடமைகளில் ஒருவன் ஈடுபடுத்தியிருந்தாலும் பௌதிக பிணைப்பிலிருந்து வெளிவதற்கு கிருஷ்ணா உணர்வு உண்டு. ஒன்லி கிருஷ்ணா கான்சியஸ் இருந்தால்தான் இந்த முக்குணங்கள்ல விடுபட்டு வெளியில வருமே தவிர இல்லாட்டா இதுல இருந்து வெளிப்பட முடியாது. என்னதான் பட்டப்படிப்பு படிச்சிருக்கான், டாக்டரேட் அண்ட் இன்ஜினியர் என்னதான் படிப்பு படிச்சாலும் அதுக்கு அவனுக்கு யோகி ஆகிறதுக்கு தகுதி இல்லவே இல்லை. அந்த படிப்புக்கு நம்ம இப்ப இந்த இதுக்கும் நம்ம ரொம்ப எனக்கு பக்தி மார்க்கத்துல இருக்கிறது ரொம்ப வித்தியாசம் உண்டு. பேரளவில் யோகிக்காவோ அந்த மாதிரி பேரளவுல சரி இல்ல இதுதான் நல்ல மார்க்கம் சொல்லிட்டு சும்மா பேரளவுல தாடியெல்லாம் வளர்த்துட்டு காவியோடைய உடுத்திட்டு மாலையெல்லாம் போடலாம், அதெல்லாம் பிரயோஜனமே படாது. அந்த மாதிரி செயற்கை ஆன்மீகத்தனம் காட்டுறவனது முயற்சி செய்யவே வேண்டாம், ஏன்னா உங்களால முடியாது. சோ அதுக்கெல்லாம் ஒரு பக்குவம் வேணும். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், மெதுவா பேபி ஸ்டெப் எடுத்து இதுக்குள்ள வந்துட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு நமக்கும் கொஞ்சம் முதிர்ச்சி வரும் அப்படின்னு எதிர்பார்த்துன்னு நம்ம இது பண்ணோம். ஆனா கிருஷ்ணா கான்சியஸ் வில் ஒன்லி ஹெல்ப் அப்படின்னா இஸ்கான் அந்த இஸ்கான் நிறுவனத்தை பத்தி நான் சொல்ல. கிருஷ்ணா கான்சியஸ்னா என்ன அர்த்தம்னா கிருஷ்ணர் இருக்கார், கிருஷ்ணரோட உணர்வு, கிருஷ்ணர் ஒரு கடவுள் அப்படின்னு நினைச்சு நம்ம ஒரு காரியம் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணாதான் இந்த மாயையிலிருந்து விடுபட முடியும். அடுத்தது யார் மாதாஜி? இங்கே பாக்கணும் ஆர்டர் நீங்க பாத்து வச்சுங்க. அடுத்த ஜானி மாதாஜி தான். ஐஸ்வர்யா மாதாஜி. இந்திரியஸ்யேந்திரியஸ்யார்த்தே ராகத்வேஷௌ வியவஸ்திதௌ தயோர்நவசம் ஆகச்சேத் தௌஹஸ்ய பரிபந்தினௌ. இந்திரியஸ்ய புலன்களின், இந்திரியஸ்ய அர்த்தே புலனுகர்ச்சி பொருட்களில் ராக விருப்பு, துவேஷ வெறுப்பு, வியவஸ்திதௌ கட்டுப்பாட்டில் உட்படுத்தப்பட்டு, தயோ அவற்றில் என்றுமில்லை கட்டுப்பாடு. மாதாஜி என்றுமில்லை வசம் கட்டுப்பாடு, ஆகச்சேத் ஒருவன் வந்து விடுவது, தௌ அவை, ஹி நிச்சயமாக, அஸ்ய அவனது, பரிபந்தினௌ தடை கற்களாக புலன்கள் மற்றும் புலனுகர்ச்சி பொருட்களின் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிமுறைகள் உள்ளன.
அத்தகு வெறுப்புகளின் கட்டுப்பாட்டில் ஒருவன் வந்துவிடக் கூடாது. ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் இவை தடைக்கற்கள் ஆகும். பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களுக்கு பௌதீக புலனுகர்ச்சியில் ஈடுபடுவதற்கான விருப்பம் இயற்கையிலேயே இல்லை. ஆனால் அத்தகு உணர்வில் இல்லாதவர்கள் சாஸ்திரங்களின் சட்ட திட்டங்களை பின்பற்றி ஆக வேண்டும். கட்டுப்பாடற்ற புலனுகர்ச்சியே பௌதிக பிணைப்பிற்கு காரணமாகும். ஆனால் சாஸ்திரங்களில் சட்ட திட்டங்களை பின்பற்றுபவன் புலன் விஷயங்களினால் பிணைக்கப்படுவதில்லை. உதாரணமாக, கட்டுண்ட ஆத்மாவிற்கு காம சுகம் தேவைப்படுகின்றது. எனவே திருமண முடிச்சு என்னும் உரிமத்தின் மூலம் அஃது அனுமதிக்கப்படுகின்றது. மனைவியை தவிர வேறு பெண்ணுடன் பாலுறவு கொள்வதை சாஸ்திர விதிகள் தடை செய்கின்றன. அவளை தவிர மற்ற அனைத்து பெண்களையும் ஒருவன் தனது தாயை போல பாவிக்க வேண்டும். ஆனால் அத்தகு கட்டளைகளுக்கு மத்தியிலும் பிற பெண்களுடன் உடலுறவு கொள்வதில் மனிதன் விருப்பமுடையவனாகவே உள்ளான். இத்தகு இயல்புகள் வேறறுக்கப்பட வேண்டும். இல்லையேல் தன்னுணர்வு பாதையில் இவை தடை கற்களாகிவிடும். ஜட உடல் இருக்கும் வரை அதன் தேவைகள் அனுமதிக்கப்படுகின்றன. ஆனால் அவை சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டவை. இருப்பினும் அத்தகு அனுமதிகளையும் விதிமுறைகளையும் நம்பிக்கொண்டிருக்காமல் இந்த சட்டத்திட்டங்களை பற்றுதல் ஏதுமின்றி பின்பற்ற வேண்டும். ஏனெனில் அற்புதமான சாலையிலும் விபத்துகள் நேர வாய்ப்புகள் இருப்பதை போல சாஸ்திர விதிகளின் அடிப்படையிலான புலனுகர்ச்சியும் ஒருவனை தவறான வழிக்கு இட்டு செல்லிவிடலாம். மிகவும் கவனமாக பராமரிக்கப்பட்ட பாதுகாப்பு நிறைந்த சாலையிலும் அபாயமே இருக்காது என்று எவரும் உறுதி கூற முடியாது. பௌதிக உறவின் காரணமாக புலன்களை அனுபவிப்பதற்கான எண்ணம் நீண்ட நெடுகாலமாக இருந்து வந்துள்ளது. எனவே ஒழுங்குபடுத்தப்பட்ட புலனின்பத்திலும் வீழ்ச்சிக்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு. எனவே அத்தகைய ஒழுங்குபடுத்தப்பட்ட புலனின்பத்தின் மீதான பற்றுதலையும் சகலவித முயற்சிகளின் மூலம் தவிர்க்க வேண்டும். ஆயினும் கிருஷ்ண உணர்வில் எப்போதும் கிருஷ்ணருக்கு அன்பு தொண்டாற்றுவதன் மீதான பற்றுதல் ஒருவனை எல்லாவித புலனின்ப செயல்களிலிருந்தும் விடுவிப்பதால் வாழ்வின் எந்நிலையிலும் கிருஷ்ண உணர்வினை துறப்பதற்கு ஒருவன் முயலக்கூடாது. புலன்களின் மீதான எல்லாவித பற்றுதலையும் துறப்பதன் இறுதி நோக்கம் கிருஷ்ண உணர்வின் தளத்தில் நிலை பெறுவது தான். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. கொஞ்சம் பெருசா இருக்கு, பட் இட் இஸ் வெரி ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட். இப்ப இயற்கையில நமக்கு வந்து பௌதிக உலகத்துல நிறைய ஆசைகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து திருப்திப்படுத்தணும். எல்லா புலன்களை வந்து திருப்திப்படுத்தணும்னா நம்ம வந்து இது ஆன்மீகத்துல வர முடியாது. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு வேணும். இது செக்ஷுவல் டிசைர் இருக்குன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஸ்திரீ இருக்கானா அந்த ஸ்திரீ யாரு மனைவி இருக்கானோ அந்த மனைவியை தான் நம்ம வந்து அந்த இது குடும்பம் நடத்த முடியும். அப்புறம் பாக்குறவாளெல்லாம் நம்ம வந்து அனுபவிக்கணும், அதெல்லாம் பண்றது கூடாது. அதனாலதான் யாருக்கு வந்து அந்த இதெல்லாம் இருக்கும், ஆசைகள்லாம் இருக்கும், அவ கல்யாணம் பண்ணிக்கலாம், மனைவி கிட்ட அந்த செக்ஷுவல் டிசைர் எல்லாம் காட்டலாம். ஆனால் இந்த கட்டளைகளுக்கு மத்தியிலும் பிற பெண்களோடு உடல் கொள்வது மனிதன் விருப்பமுடையவனாக இருந்தான். அந்த மாதிரி இருந்தவனுக்கு கண்டிப்பா கிருஷ்ண உணர்வுல இது வராது. தன்னுணர்வு பாதையில் இவை தடை கற்களாகிவிடும். அதனாலதான் ஜட உடல் இருக்கும் வரை இந்த தேவைகள்லாம் வேண்டி இருக்கும். ஆனா அப்படியே இருந்து சன்னியாசிமாரிகள்லாம் இருக்காங்க. ஆனால் அவை சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டவையா இருக்கணும். அப்படி அப்புறம் இந்த சாஸ்திர விதிகளின் அடிப்படையில் புனர்நுகர்ச்சியை ஒருவனை தவறான வழிக்கு இட்டு சென்று விடலாம். மிகவும் கவனமாக பராமரிக்க பாதுகாப்பு நிறைந்த சாலையிலும் அபாயம். நல்ல ரோடு நல்ல இதெல்லாம் போட்டா கூட அங்கேயும் வந்து ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் ஆறாப்போல இந்த மாதிரி இதுலயும் நமக்கு வந்து ஆசைகள் ரொம்ப அதிகமா இருந்ததுனாக்க சன்னியாசி இருந்ததுன்னா பிரயோஜனம் இல்லை. நம்ம வந்து யூசிங் இது சென்சஸ் எல்லாம் யூஸ் பண்ணோம்னா எல்லாம் தப்பு வழியில போய்விடுவோம். அதனாலே எனவே ஒன்றுபட்ட புலனின்பத்திலும் வீழ்ச்சிக்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு. எனவே அத்தகைய அப்ப என்ன கிருஷ்ண கான்சியஸ்ல வந்ததுனாக்க இதெல்லாம் வந்து நமக்கு மாறிப்போம். ஏன்னா நம்மளோட வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம வந்து ஒரு இது பண்றோம். பகவானை வந்து சும்மா பேரளவுக்கு நம்ம பண்றது கிடையாது. ஃபுல்லாவே ஒரு ஜபம் பண்ணா கூட அவ்வளவு கான்சென்ட்ரேஷனோட பண்றோம். சோ அந்த மாதிரி பண்ண என்ன ஆயிடுனாக்கா இந்த பாக்கி உள்ளது புலனின்பம் எல்லாம் கொஞ்சம் கம்மியாண்டே வரும். சோ இந்த பற்றுதல் எங்க போயிடும், அதுக்கு நம்ம கிருஷ்ண உணர்வில போயிடும். ஆயினும் கிருஷ்ண உணர்வில் எப்போதும் கிருஷ்ணருக்கு அன்பு தொண்டாற்றுவதன் மீதான பற்றுதல்
ஒருவனை எல்லா வித புலனின்ப செயல்களிலிருந்தும் விடுவிப்பதால் வாழ்வின் எந்நிலையிலும் கிருஷ்ண உணர்வினை துறப்பதற்கு ஒருவன் முயற்சி செய்யக்கூடாது. அதனால்தான் இட் இஸ் லைக் ஒரு ஆங்கர் மாதிரி. இப்ப நம்ம அந்த டிட்டானஸ் இன்ஜெக்ஷன் எல்லாம் போடுறோம் இல்லையா, ஏதோ ஒண்ணு துரும்பு நம்ம கையில பட்டிருந்தா அதுல பஸ் வருமோ ஏதாவது இது ஆகுமோ தெரியாது நமக்கு. ஆனா ஒரு டிட்டானஸ் இன்ஜெக்ஷன் போட்டுருவான். அப்ப என்ன, ஏதாவது வந்தாலும் அது தற்காப்பு அந்த மாதிரி. இப்பதான் நிறைய அந்த இதெல்லாம் வருது இல்லையா, நம்ம எல்லாம் இப்ப கோவிடுக்கெல்லாம் ஒரு தற்காப்பு ஊசி எல்லாம் போட்டுருந்தோமே, அப்பவும் வந்தது, அது வேற விஷயம். அதனாலதான் நம்ம இப்போ இந்த கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கும்போது என்ன தெரிஞ்சா என்ன எப்ப பார்த்தாலும் ஏதோ பஜன் இருக்கும், இல்ல கிளாஸ் இருக்கும். அப்ப இந்த தப்பு ஒரு தாட் கூட வராது. தாட் வந்துதானே அது பண்ணலாமான்னு சொல்லிட்டு எல்லாம் தோணும் இல்லையா. அதுக்கு நேரமே இல்லை. எந்த நேரமும் கிளாஸ், எந்த நேரமும் பஜனை, எந்த நேரமும் ஏதாவது இருந்துட்டே இருக்கும். சோ நம்ம இந்த நல்ல வழிக்கு எது கொண்டு போகும், கிருஷ்ணா கான்சியஸ் தான் கொண்டு போகும். கிருஷ்ணரின் இது நல்ல என்னது பற்றுதல் வச்சு அந்த உணர்வை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணணும்னாக்க பாக்கி எல்லாம். அதனால கிருஷ்ண உணர்வை துறப்பதற்கு நம்ம ஒரு நாளும் முயற்சிக்க கூடாது. இப்ப நம்ம கிளாஸ்ல இவ்வளவு பேர் வரதில்லைனாக்கா அந்த அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழுறாங்கன்னு நம்ம நினைக்க முடியாது. அவங்க வேற வேலையில இருப்பாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஒரு கிளாஸ் வர மாட்டாங்க, 2 கிளாஸ் வருமா, அப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடும். அப்புறம் திரும்பி யாரு இப்ப நான் இப்ப கிளாஸ் ஆரம்பிக்கிறது முன்னாடி சொன்னேன், ஒரு லீடர் வேணும் எல்லாத்துக்கும். எங்களுக்கும் ஒரு லீடர் வேணும். எங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அந்த லெவல்ல இருக்கிறவங்க எங்களுக்கு யாராவது வேணும். நாமினிஸ்டாதாஸ் அவர் போட்டுட்டே இருப்பார், காலையில வாங்க எல்லாரும் சீக்கிரம். நாங்க வந்துட்டு தான் இருக்கோம். ஆனாலும் அன்னைக்கு இப்ப மாத்தா சொன்னப்பல அன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. 2:30 மணியோ ஆல்மோஸ்ட் 2:45 ஆயிடுச்சு. எல்லாமோ அட்டெண்டன்ஸ் போடணும், இந்த வேலையெல்லாம் இருந்தது. அப்ப எனக்கு அலாரம் அடிச்சது தெரியும், ஆஃப் பண்ணிருக்கேன். 5 மணிக்கு தான் கண்ணு முக்கு வந்தது. 5 மணி ஆயிடுத்து பார்த்தா ஆரத்தி எல்லாம் ஆயாச்சு, துளசி பூஜை ஆயாச்சு, எல்லாம் உட்காந்து ஜப்பா பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அந்த ஜப்பா எப்படி எனக்கு பண்ணணும், அப்ப பண்ணிதானே எனக்கு அன்னைக்கு பகவானோட இதை ஃபேஸ் பார்க்க முடியலையே, எனக்கு ஆரத்தி பார்க்க முடியாது, கொஞ்சம் நல்ல வருத்தம் இருந்தது. அதுக்கு அடுத்த நாள் இதான் நேற்றுக்கு அப்படிதான் படுத்துக்கிறது லேட் ஆயிடுது. ஏன்னா அந்த ஜப்பா பண்ணி கிளாஸ் இருந்தது. அதுக்கப்புறம் ஜப்பா பண்ணி நார்மல் வர தூக்கம் போயிடுச்சு. அப்புறம் நேற்றுக்கு லேட்டா தான் படுத்தேன். இன்னைக்கு கொஞ்சம் ஒரு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நம்ம 6:30 மணிக்கு முடிச்சுட்டு திரும்பி வேற கிளாஸ் இருக்கு, ஏதோ ஆக்டிவா இருந்துட்டே இருக்கணும். அப்ப அந்த தூக்கமும் போயிடும். நமக்கு தூக்கங்கிறது என்னது, அதுவும் ஒரு மாயை தான். அந்த மாயில இருந்து விடுபடணும்னு இந்த மாதிரி கீப் அவர்செல்ஸ் ஆக்குபைடா வச்சுட்டே இருக்கும். ஆனா கிருஷ்ண உணர்வை மாத்திரம் நம்ம துறக்க கூடாது. இந்த இஸ்கான் மங்களூர் தான் அப்படின்னு இல்லை, எங்க வேணா போலாம். வீட்லயே உட்காந்து ஜப்பா பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா ஒருத்தர் எடுத்து நடத்தினாதான் அது நமக்கு ஒரு உத்வேகமா இருக்கும், பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் இருக்கும். அதனால கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணிட்டே இருக்கோம். யாரோ ஒருத்தர் சொல்லுவோம், அதை கேட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அப்ப அந்த மாதிரி பற்றுதலை எல்லாம் துறப்பதன் இறுதி நோக்கம் கிருஷ்ண உணர்வின் தளத்தில் நிலை பெறுவதுதான். அடுத்தது யாரு, இந்த மாதாஜி மியூட்ல இருக்க போறேன், ஜெயந்தி மாதாஜி, இல்லையா மாதாஜி, ஐஸ்வர்யா மாதாஜி, சாரி ராஜேஸ்வரி மாதாஜி படி. நீங்க 4 பேர் தானே. ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க, மியூட்ல இருக்க. ஹரே கிருஷ்ணா. சாந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுண பரதர்மாத் ஸ்வ அனுஷ்டிதாத் ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயம் பரதர்மோ பயாவக. ஸ்ரேயான் மிக நன்று, ஸ்வதர்ம ஒருவனுக்கென்று விதிக்கப்பட்டுள்ள கடமைகள், விகுண குற்றங்கள் இருந்தாலும், பரதர்மாத் மற்றவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை விட, ஸ்வனுஷ்டிதாத் நன்றாக செய்வதில், ஸ்வதர்மே ஒருவனுக்கு என்று விதிக்கப்பட்டுள்ள கடமைகளில், நிதனம் அழிவு, ஸ்ரேய நன்று, பரதர்ம பிறருக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ள கடமைகள், பய ஆவக அபாயகரமானது. பிறருடைய கடமைகளை நன்றாக செய்வதை விட குற்றங்கள் இருப்பினும் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது சிறந்தது. பிறருடைய பாதையை பின்பற்றுதல் அபாயகரமானது என்பதால் பிறரது கடமைகளில் ஈடுபடுவதை விட தனக்கென்று உள்ள கடமையை செய்யும் போது அழிவடைவதும் சிறந்ததாகும். பொருளுரை. எனவே பிறருக்காக விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதை விட தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை பூரண கிருஷ்ண உணர்வுடன் நிறைவேற்ற வேண்டும். இயற்கை குணத்தை அடிப்படையாக கொண்டு மனம் மற்றும் உடலின் நிலைக்கு ஏற்ப விதிக்கப்படும் கடமைகள் பௌதீக கடமைகள் எனப்படும். கிருஷ்ணருக்கு திவ்யமான தொண்டு செய்வதற்காக ஆன்மீக குருவால் கட்டளையிடப்படுபவை ஆன்மீக கடமைகள் எனப்படும். ஆனால் பௌதீகமானாலும் சரி ஆன்மீகமானாலும் சரி, பிறருக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நகல் செய்வதை விட தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை மரணம் வரை இடைவிடாது நிறைவேற்றுவதில் உறுதி கொள்ள வேண்டும். ஆன்மீக தளத்தில் செய்யப்படும் கடமைகளும் பௌதீக தளத்தில் செய்யப்படும் கடமைகளும் வேறுபடலாம். ஆனால் அதிகாரியின் வழிகாட்டலை பின்பற்றுதல் என்னும் கொள்கை செயலாற்றுவோருக்கு நல்லதாகும். ஒருவன் இயற்கை குணங்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது பிறரை நகல் செய்யாமல் தன்னுடைய குறிப்பிட்ட நிலைக்கேற்ப விதிக்கப்பட்டுள்ள விதிகளை பின்பற்ற வேண்டும்.
உதாரணமாக சத்வ குணத்தில் உள்ள பிராமணன் அகிம்சாவாதியாக உள்ளான். ரஜோ குணத்தில் உள்ள சத்திரியன் ஹிம்சையில் ஈடுபட அனுமதிக்கப்படுகிறான். எனவே அகிம்சையின் கொள்கையை கடைபிடிக்கும் பிராமணனை நகல் செய்வதை காட்டிலும் ஹிம்சையின் விதிமுறைகளை கடைபிடிப்பதால் அழிந்து போனாலும் அது சத்திரியனுக்கு சிறந்ததாகும். ஒவ்வொருவரும் படிப்படியான வழிமுறையின் மூலம் தனது இதயத்தை தூய்மைப்படுத்த வேண்டுமே ஒழிய திடீரென்று அல்ல. இருப்பினும் பௌதீக இயற்கையின் குணங்களை கடந்து கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றுவிட்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டலின்படி ஒருவன் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். கிருஷ்ண உணர்வின் அந்த பூரண நிலையில் சத்திரியன் பிராமணனை போலவும் பிராமணன் சத்திரியனை போலவும் செயலாற்றலாம். அந்த திவ்யமான தளத்தில் ஜட உலகின் வேறுபாடுகளுக்கு இடமில்லை. உதாரணமாக விஸ்வாமித்திரர் சத்திரியராக இருந்தும் பிற்காலத்தில் அந்தணராகவும், பரசுராமர் அந்தணராக இருந்தும் பிற்காலத்தில் சத்திரியராகவும் செயலாற்றியுள்ளனர். திவ்யமான நிலையில் நிலை பெற்றிருந்ததால் அவர்களால் இது போன்று செய்ய முடிந்தது. ஆனால் ஜடதளத்தில் இருக்கும் வரை ஒருவன் பௌதிக இயற்கையின் குணங்களுக்கு ஏற்ற தனது கடமைகளை செயலாற்ற வேண்டும். அதே சமயம் அவன் கிருஷ்ண உணர்வில் முழு கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் கொடுத்திருக்கான். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை தான் நம்ம பண்ணணும். இல்ல நான் வேறொருத்தருக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அதுல தப்பு தப்பா பண்ணிடுவோம். நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கு அது பகவான் பார்த்து நியமம் பண்ணியிருக்காரு. இப்ப நம்ம ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கோம்னா ஹவுஸ் ஒய்ஃபோட வேலையை நல்லா பண்ணணும். இல்ல பக்கத்து வீட்டுக்காரி வேலைக்கும் போறா, அதையும் பண்றா, வீட்டையும் பாத்துக்கிறா அப்படின்னா அவளுக்கு அது தலையை எழுத்து. அவளுக்கு வேலைக்கு போகணும், கஷ்டப்படுறதுக்கு எழுதிருக்கு, அப்ப அவ பண்ணிட்டு இருக்கா. இல்ல எனக்கு அந்த பேக மாட்டின்னு போகணும் அப்படின்னு ஆசைவா நம்ம பண்ண போச்சுன்னா எல்லாம் தப்பா நடக்கும். நம்மளால முடியாது. நமக்கு என்ன விதிச்சிருக்கு, வீட்டுல உட்காந்து வீட்டை பராமரிச்சுட்டு இந்த மாதிரி இருக்கிறது தான் நமக்கு கொடுத்துருக்குன்னா அதுதான் பண்ணணும். இதுல சத்திரியா பிராமணா அதை பத்தியும் போட்டிருக்கு. ஒரு பிராமணனோட என்னது எல்லாம் கற்று அவர் எல்லாருக்கும் ஃப்ரீயா சொல்லி கொடுக்கணும். சத்திரியன் இல்ல நான் அதை பண்ண போறேன் அப்படின்னு அவனுக்கு ஆல்ரெடி வீரம் உள்ள இது அவனுக்கு இருக்கும். உள்ள என்னது வீரம் இருக்கும் சத்திரியனுக்கு. இதே வணிகம் செய்யறவான் அவன் வைஷ்யர்கள் அவள் எப்படி எல்லாம் பிசினஸ் டீல் பண்ணுவான். கரெக்டா பிசினஸ் டீல் பண்ணி அதுல ப்ராஃபிட் சம்பாதிச்சு பிராமணனுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி அப்ப யாருக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அவங்க அதுதான் பண்ணவே தவிர இன்னொருத்தர் நக்கல் செய்யும்போது அது சரிப்பட்டு வராது. ஒரு பிராமணன் போயிட்டு இல்ல நான் வீரமா இருந்து நான் போர் புரிய போறேன்னா அவன் நோஞ்சானதான் இருக்கும். பிராமணனுக்கு எல்லாம் தைரியம் எல்லாம் கிடையாது. அவங்களுக்கு இதெல்லாம் ஞானம் பெற்று இன்னொருத்தர் சொல்லி கொடுக்கலாம். அந்த வேலை தான் அவனுக்கு பண்ண முடியுமே தவிர வீரம் இருக்கிற ஆளு வேற, பிசினஸ் டாக்டிக்ஸ் பண்றவங்க வேற, உழைன்னு உழைக்கிறவங்க சூத்ரா கேட்டகரியில அவங்க உழைச்சுட்டே இருப்பாங்க. அவங்கள மாதிரி மாடு மாதிரி உழைக்க வேற இந்த இவ்வாளையில எல்லாம் முடியாது. அந்த மாதிரி அப்ப நம்ம இதுல என்ன இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கனாக்க வேற ஆளோட கடமைகளை நம்ம பார்த்து நம்ம அதை ஃபாலோ பண்ணக்கூடாது. நமக்குன்னு என்ன கடமை இருந்தோ அது ஒழுங்கா நல்லா பண்ணணும். அவனோட பண்ணி அது தப்பா பண்றதோட நக்கல் பண்ணாம நமக்கு என்ன விதிச்சிருக்கோ அதை ஒழுங்கா பண்ணணும். அதுவே அவன் கிருஷ்ண உணர்வில் முழு கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியம். அதே சமயம் கிருஷ்ண உணர்வுலையும் நம்ம இருக்கணும். நம்ம வேலையை பார்த்துட்டு கிருஷ்ண உணர்வுலையும் இருக்கணும். எஸ் ராஜேஸ்வரி மாதாஜி வந்துட்டேடா இல்ல நினைக்கிறேன். சாஸ்வதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச்ச அதகேன பிரயுக்தோ அயம் பாபம் சரதி பூருஷः அனிச்சன் அபிவார்ஷ்ணேய பலாத் இவ நியோஜிதः. அர்ஜுன உவாச்ச அர்ஜுனன் கூறினான். அத இருப்பினும், கேன எதனால், பிரயுக்த தூண்டப்படுகிறான், அயம் ஒருவன், பாவங்கள், சரதி செய்கிறான், பூருஷக மனிதன், அனிச்சன் விருப்பமின்றி, அபி இருந்தாலும், வார்ஷ்ணேய விருஷ்ணி குலத்தவரே, பலாத் பலவந்தமாக, இவ போல, நியோஜிதக ஈடுபடுத்தப்படுவது. அர்ஜுனன் கூறினான், விருஷ்ணி குலத்தவரே, விருப்பமில்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? பொருளுரை. பரமனின் அம்சமாகிய உயிர்வாழி உண்மையில் ஆன்மீகமானவனும் தூய்மையானவனும் எல்லா ஜட கலங்கங்களிலிருந்து விடுபட்டவனும் ஆவான். எனவே இயற்கையாகவே பௌதிக உலகின் பாவங்களுக்கு அவன் உட்படுத்தப்பட வேண்டியவன் அல்ல. ஆனால் அவன் ஜட இயற்கையுடன் தொடர்பு கொள்ளும் போது பற்பல பாவ வழிகளில் சில சமயங்களில் தனது விருப்பத்திற்கு எதிராகவும் தயக்கமின்றி செயல்படுகிறான். எனவே அர்ஜுனனின் இவ்வினா உயிர்வாழிகளின் திறந்த இயல்பிற்கு மிகவும் பொருத்தமானதாகும். சில சமயங்களில் உயிர்வாழி
பாவம் செய்ய விரும்பாத நிலையிலும் கூட கட்டாயப்படுத்தப்படுகிறான். இருப்பினும் அத்தகு செயல்கள் உள்ளிருக்கும் பரமாத்மாவினால் தூண்டப்படுபவை அல்ல, வேறொரு காரணத்தினால் நிகழ்பவை. அந்த காரணத்தை பின்வரும் ஸ்லோகத்தில் விளக்குகிறார் இறைவன். ஹரே கிருஷ்ணா. இதுல இருந்து ஒருத்தர் பாவம் செய்யறத பத்தி எல்லாம் கொடுத்திருக்காங்க இல்லையா? நம்ம எல்லாம் எப்படி தூய ஆத்மா தான் நம்ம, ஏன்னா எல்லாம் அங்கிருந்தா வந்திருக்கோம். பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த காட். அப்ப நம்ம என்னது, பகவானுக்கு என்னெல்லாம் ஒரு குவான்டிட்டி உண்டோ, ஐ மீன் ஒரு கேரக்டர்ஸ் உண்டோ, அதெல்லாம் நம்மகிட்டே இருக்கும். ஒன்லி குவான்டிட்டி கம்மியா இருக்கும். சின்ன பொறி, அவர் தீப்பிழம்பு மாதிரி இருக்காருன்னா அதுல ஒரு பொறி நம்ம அவ்வளவுதான். சோ அவ்வளவு நல்ல பியூட்டி இருக்கும். நமக்கு அதுல ஒரு சின்ன ஒரு பியூட்டி இருக்கும். அவருக்கு அவ்வளவு என்னது வீரம், நாலேஜ் எல்லாம் இருக்கு, இந்த ஸ்ட்ரென்த் இதெல்லாம் இருக்குன்னா நம்மகிட்டயும் இருக்கு, எல்லாம் அந்த மாதிரி இருக்கும். ஆனா சில சமயத்துல அவ பாவ செயலை தூண்டப்படுகிறார்கள். அது எதனால? அது நாட் பிகாஸ் ஆஃப் உள்ள இருக்க பரமாத்மா ஏன் பண்ணு, தப்பு பண்ணுன்னு சொல்றது கிடையாது. சூழ்நிலை காரணமாக அவன் பண்றான். பிரிந்த இயல்பிற்கு மிகவும் பொருந்தமானது. சில சமயங்களில் உயிர் வாழி பாவம் செய்ய விரும்பாத நிலையிலும் யாருமே தெரிஞ்சுன்னு பாவம் பண்ண மாட்டான். ஆனா ஒரு சூழ்நிலை வந்துடும். இப்ப ஒரு பைட் லைஸ் சொல்றோம் இல்லையா, போய் சொல்லக்கூடாதுன்னு. ஆனா சில சமயத்துல அது போய் சொன்னாதான் நம்ம விடுபட்டு விடுவோம். அந்த மாதிரி ஒரு சமயத்துல அவன் சொல்லிடுறான், பாவம் தான், நம்ம போய் கொடுத்து பாவம் தான் சொல்லிட்டு தப்பிக்கிறான் அவங்க. சோ அந்த மாதிரி என்னது, அத்தகைய செயல்கள் உள்ளிருக்கும் பரமாத்மாவினால் தூண்டப்படுபவே அல்ல, வேறொரு காரணத்தால். அது என்னது இங்க பகவான் எக்ஸ்பிளைன் பண்ண போறார். எஸ், ராஜேஸ்வரி மாதாஜி வந்துட்டீங்களா? வரல. வாணி சுஜாதா மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच कामयेष क्रोधयेष रजोगुण समुद्भवः महाशनो महापाप्मा வித்யேனம் இக வைரினம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். படிக்கல மாதாஜி, மீனிங் படிக்கல. ஸ்ரீ பகவான் உவாச்சா, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காம காமம், ஏஷ இந்த, குரோத கோபம், ஏஷ இந்த, ரஜகுண ரஜோகுணம், சமுத்பவ பிறக்கும், மகா ஆசன எல்லாவற்றையும் அளிக்கும், மகா பாப்மா மகா பாவம், வித்தி அறிவாய், ஏனம் இது, இக பௌதீக உலகில், வைரினம் மிகப்பெரிய விரோதி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் இது இவ்வுலகின் எல்லாவற்றையும் அளிக்கும் பாவகரமான விரோதியாகும். பொருளுரை: ஜட படைப்புடன் உயிர்வாளி தொடர்பு கொள்ளும் போது ரஜோகுணத்தின் சம்பந்தத்தால் கிருஷ்ணரின் மீதான அவனது நித்திய அன்பு காமமாக திரிபடைகிறது. வேறு விதமாக கூறினால், புலியுடன் சேர்ந்த பால் தயிராக திரிவது போல இறைவனின் மீதான அன்பு காமமாக திரிந்து விடுகிறது. காமம் திருப்தி அடையாத போது கோபமாக மாறுகிறது. கோபம் அறியாமையாக மாறுகிறது. அறியாமையினால் பௌதீக வாழ்க்கை தொடர்கிறது. எனவே ஜீவனின் மாபெரும் எதிரி காமமே ஆகும். மேலும் காமமே தூய்மையான ஆத்மாவை ஜட உலகில் சிக்குண்டு உழல வைக்கின்றது. தமோகுணத்தின் வெளித்தோற்றமே கோபம். இத்தகைய குணங்கள் கோபத்தை போன்ற இதர செயல்களின் மூலம் வெளிப்படுகின்றன. ஒழுக்கமான வாழ்க்கை மற்றும் செயல்களின் மூலம் ரஜோகுணமானது தமோகுணத்திற்கு இழிந்து விடாமல் சத்வகுணத்திற்கு உயர்த்தப்பட வேண்டும். அவ்வாறு செய்தால் ஆன்மீக பற்றுதலின் காரணமாக கோபம் எனும் இழிநிலையை அடைவதிலிருந்து ஒருவனை காப்பாற்ற முடியும். என்றும் அதிகரித்து கொண்டிருக்கும் தனது ஆன்மீக ஆனந்தத்திற்காக பரமபுருஷ பகவான் தன்னை பல்வேறு ரூபங்களில் வியாபித்துள்ளார். ஜீவன்கள் அந்த ஆன்மீக ஆனந்தத்தின் அம்சங்கள். அவர்களுக்கும் சற்று சுதந்திரம் உண்டு. ஆனால் தங்களது சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதால் அவர்களது சேவை செய்யும் மனப்பான்மை புலனின் பக்கத்திற்கான எண்ணமாக மாற்றமடைந்து காமத்தின் வசப்படுகின்றனர். கட்டுண்ட ஆத்மாக்கள் தங்களது இத்தகு காம எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் அத்தகு காம வயப்பட செயல்களை நீண்ட காலமாக செய்து முழுமையாக குழம்பியிருக்கும் போது தங்களது உண்மை நிலையை பற்றி கேள்வி கேட்டு அறிந்து கொள்வதற்கும் வசதி செய்வதற்காக இந்த ஜட உலகம் கடவுளால் படைக்கப்பட்டுள்ளது. அத்தகு கேள்வியே வேதாந்த சூத்திரத்தின் ஆரம்பமாகும். அதாதோ பிரம்ம ஜிக்னாஷா, பிரம்மனை பற்றி கேள்வி கேட்க வேண்டும். அந்த பிரம்மன் ஸ்ரீமத் பாகவதத்தில் ஜன்மாத் யஷ்ய யதோ அன்வயாத் இதரதஷ
பரபிரம்மனே அனைத்திற்கும் மூலம் என்று படுகின்றது. அதாவது காமத்தின் மூலமும் பரபிரம்மனிடமே உள்ளது. எனவே காமத்தை பரபிரம்மனிடம் செலுத்தும் அன்பாக மாற்றிவிட்டால் அல்லது கிருஷ்ண உணர்வாக மாற்றிவிட்டால், வேறு விதமாக கூறினால் எல்லாவற்றையும் கிருஷ்ணருக்காகவே விரும்பினால், அப்போது காமத்தையும் கோபத்தையும் ஆன்மீகப்படுத்திவிட முடியும். ராமபிரானின் சிறந்த சேவகனாக அனுமான் ராவணனின் தங்க நகரத்தை எரித்ததன் மூலம் தனது கோபத்தை வெளிக்காட்டினார். ஆனால் அவ்வாறு செய்ததால் அவர் பகவானின் மாபெரும் பக்தரானார். இங்கு பகவத்கீதையிலும் என்னை திருப்திப்படுத்துவதற்காக உனது எதிரிகளின் மீது உனது கோபத்தை உபயோகப்படுத்து என்று அர்ஜுனனிடம் பகவான் வலியுறுத்துகிறார். எனவே காமமும் கோபமும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடும் போது நமது எதிரிகளாக அல்லாமல் நண்பர்களாக மாறிவிடுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நல்லா படிச்சாங்க. அப்ப என்னது நம்ம சொல்றோம் இல்லையா, பேராசையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனா ஆன்மீகத்துல பேராசை இருக்கலாம், ஆன்மீகத்துல பொறாமை இருக்கலாம், எல்லாம் இருக்கு. பொறாமைன்னு என்னது, வேற ஒண்ணுத்துல இல்ல. ஐயோ அவ அவ்வளவு படிச்சுன்னு போயிட்டாலே, அவ level 2 அப்புறம் level 3 போயிட்டாலே, நம்ம இன்னும் இதுலதானே இருக்கோம், நம்மளும் கொஞ்சம் முன்னேறணும், நம்மளும் கொஞ்சம் குஸ் எழுதலாம், வாட் எவர். நம்ம இப்ப இந்த லெவல்ல நமக்கு வந்து பொறாமை இதெல்லாம் வந்து ஆன்மீகத்துல இருக்கலாம். ஒருத்தர் ஆசை, அதிக ஆசை, இதெல்லாம் நம்ம இதுல இருக்கலாம். இல்லாட்டா என்ன ஆகுதுன்னா, நார்மல் நம்ம இது லைஃப்ல என்ன ஆகுதுனாக்கா, இறைவனின் மீதான அன்பு காமமாக மாறி விடுகிறது. இந்த காமம்னா என்னது, அதிக ஆசை, அதிக ஆசை. அப்ப என்ன, பௌதிக உலகத்துல வந்து அதிக ஆசை ஆகும்போது என்னது, அது வந்து ரொம்ப வேணும், இந்த ஒரு பொருள் ரொம்ப வேணும், ஒரு புடவையே வச்சுக்கலாம், எல்லாம் வேணும் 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 தோணிட்டே இருக்கு. நான் எப்படி அதை போயிட்டு வாங்க போறேன், இந்த பட்ஜெட் என்னது, இந்த மாச சம்பளத்தை நான் அதை தனியா பிடிச்சு வச்சுருக்கேன், நான் வாங்க போறேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி ஹஸ்பண்ட்லாம் வந்து சம்பளம் எல்லாம் கொடுத்தப்பறம் அதுல இருந்து எடுத்து வச்சு நம்ம வாங்க போச்சுன்னா, ஸ்டாக் இல்லை ஆயிடுத்து, இனிமே வராது எல்லாம் சொன்னா எவ்வளவு கோவம் வரும் நமக்கு. அன்னைக்கே நான் வாங்கியிருக்கணும், எனக்கு வாங்க முடியலன்னு சொல்லிட்டு அது கோபமா மாறிடும். இப்போ அந்த காமம் வந்து பௌதிக இதுல இருக்கும்போது, ஜட உலகத்துல அந்த மாதிரி காமம் வந்து திருப்தி அடையாத நிலை, அந்த நிலையில இருக்கும்போது கோபமா மாறிடும். அப்ப கோபம் வரும்போது என்ன ஆகும், அது அறியாமை, இக்னோரன்ஸ் கொண்டு போய் விட்டுருவோம். அந்த டைம்ல நம்ம என்னெல்லாம் கத்துவோம், யாரை பிடிச்சு யாரு முன்னாடி இருக்காங்க தெரியாது, கத்தி விட்டுருவோம். அவசியமே இல்லை, அவளெல்லாம் கத்தி பிரயோஜனமே இல்லை. அந்த கடைக்காரனே கத்துவோம், அவனுக்கு கிழி மேலேயும் பார்ப்போம், யாரு வாங்குறாங்களோ வாங்கின்னு போயிடனாங்க. அது இங்க ஆனா ஹாஷா சொல்லவும் முடியாது, பிகாஸ் நம்ம எல்லாம் கஸ்டமர்ஸ் அதை கிங் இல்லையா, நம்ம கிட்ட சொல்லவும் முடியாது. ஆனா அவங்களை போட்டு நல்லா திட்டுவோம், அந்த மாதிரி எல்லாம் நடக்கும். அது என்னது, அறியாமையால். அப்ப அந்த அறியாமையினால் என்ன ஆகும், பௌதிக வாழ்க்கை அது அப்பேத தொடர்ந்துட்டே போகும். எனவே ஜீவனின் மாபெரும் எதிரி என்னது, காமம் தான். எதுல, பௌதிக உலகத்துல காமம் தான் எதிரி. ஆனால் அதே காமம் நம்ம வந்து ஆன்மீகத்துல வச்சோம்னாக்கா அது நம்மளை இன்னும் உயர்த்தி கொண்டே போகும். ஒழுக்கமான வாழ்க்கை மற்றும் செயல்களின் மூலம் ரஜோகுணமானது தமோ குணத்திற்கு இழுத்து, ரஜோ குணத்தை என்னது இன்னும் வேணும் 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 ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அதுக்கப்புறம் தமோ குணத்தை நம்மளை வந்து தள்ளிவிடும். அப்போ சத்துவ குணத்தில் உயர்த்தப்பட வேண்டும். எப்படி முடியாது, ஒன்லி இது கிருஷ்ணா கான்சியஸ் மூலம் தான் அது பண்ண முடியும். அவ்வாறு செய்தால் ஆன்மீக பற்றிய காரணமாக கோபம் என்னும் நிலையை அடைவதிலிருந்து ஒருவனை காப்பாற்ற முடியும். கோபமே வராது, இன்னும் ஆர்வம் ஜாஸ்தி வரும். அப்ப இன்னும் நம்ம நிறைய வந்து வேலை செய்யணும். வேலைன்னா என்னது, இப்ப வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப முன்னேறிட்டு போறானே, இவ்வளவு நல்லா படிக்கிறேன், இப்ப ஜானி மாத்தை சொன்னா பண்ணலாம், நானும் மட்டும் ட்ரை பண்றேன் எனக்கு வரமாட்டேங்கிறது, ஆனா இன்னைக்கு படிச்சுட்டாங்க. சோ அந்த கான்பிடன்ஸ் வந்துடும். இன்னும் அதுல இந்த போட்டி, ஏட்டா போட்டிலாம் சொல்றோமே, அந்த போட்டி மனப்பான்மை எதுல இருக்கணும், ஆன்மீகத்துல இருக்கணும். நானும் படிச்சு காட்டுறேன், எனக்கும் இன்னும் வரணும். அதான் நான் இன்னைக்கு ஆரம்பிக்க போறேன். இந்த சப்பாவோட இதெல்லாம் கூட ஒரு கூகுள் ஃபார்ம் பண்ணா உங்களுக்கு ஈஸியா இருக்குமா, இல்ல சும்மா எழுதினா ஈஸியா இருக்குமா பாக்குறேன். சோ அந்த மாதிரி நம்ம போட்டோம்னாக்கா என்ன ஆகும், ஒரு போட்டி மனப்பான்மையில நம்ம இதுல இருந்து முன்னுக்கு போயிட்டே இருக்கு. அப்புறம் என்ன கொடுத்திருக்கு, அவர்களுக்கு சேவை செய்யும் மனப்பான்மை புலனின்பத்திற்காக எண்ணமாக மாற்றம் அடைந்து புலனின்பத்திலிருந்து வெளிப்பட்டு பகவானுக்கு செய்யணும்னு அந்த மாதிரி ஆன்மீகத்தை நாட்டம் படுத்தினா என்ன பண்ணணும், பகவானுக்கு செய்யணும். அந்த கோயிலுக்கு போகணும், அந்த கோயில போயிட்டு சேவை பண்ணணும். ஓஹோ உங்க தொடக்கத்துக்குலாம் ஆள் இல்லையா, நான் வந்து விடுறேன், எவ்வளவு மணிக்கு வரணும்னு சொல்லுங்க, அதெல்லாம் தான் சேவை. சோ அந்த மாதிரி நம்ம இல்ல, கோயில் பக்கத்துல இல்லைன்னு நம்ம வீடே ஒரு கோயில் தான். அந்த கோயில் நம்ம இருக்கிற அந்த கோயிலோட அந்த இதெல்லாம் வச்சுக்கணும், அதெல்லாம் கிளீன் பண்ணி நிறைய ஜபம் எல்லாம் பண்ணி அந்த மாதிரி பண்ணலாம். சோ என்ன பேசிக் என்னன்னாக்கா, ஆன்மீகத்தை இருக்கும்போது அந்த கோபம் வராது, பகவான் பேர்ல எல்லாம் கோபம் வராது. அப்புறம் இந்த ஜட உலகம் கடவுளால் படைக்க, இதுவும் வந்து ஜட உலகம் பகவானால் தான் கிரியேட் பண்ணிருக்கு, அவர் தான் கிரியேட்டே பண்ணிருக்காரு. அத்தகைய கேள்வியை வேதாந்த சூத்திரத்தை, வேதாந்த சூத்திரத்தை இது கொடுத்து அத்தத்துவ பிரம்ம ஜிக்ஞாசா, பிரம்மனை பற்றி படிக்கணும். பிரம்ம ஜிக்ஞாசா, பிரம்மனை ஜிக்ஞாசனா இன்னும் படிக்கணும்னு ஒரு ஆர்வம் வேணும். பிரம்மனை பத்தி படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வேணும். அப்புறம் பாகவதத்தையும் கொடுத்திருக்கு, ஜன்மாத்தியஸ்ய யதோ அன்மயா இதரஷஹ அப்படின்னு கொடுத்திருக்கு. பரபிரம்மனே அனைத்திற்கும் மூலம்.
இதையும் என்னது வேதாந்த சூத்திரத்தையும் இது கொடுத்திருக்கு. அண்ட் ஸ்ரீமத் பாகவத் என்ன கொடுத்திருக்குன்னா, ஆத்மாவை பத்தி படி. ஆத்மா வந்து பிரம்மன் ரூபத்துல உள்ளது. அது பிரம்மன்னா என்னது அதை பத்தி படிச்சு நம்ம வந்து இதுல இருந்து விடுபடலாம். என்னது இந்த காமம், அதுதான் மாபெரும் எதிரி. இதுக்கு முன்னாடி இது கொஸ்டின் கேட்டார் இல்லையா, அந்த இதுல ஒருத்தர் ஏன் இந்த தூண்டப்படுகிறார் தெரியும், அதெல்லாம் கெட்ட வழியும் தெரியும், அப்போ ஏன் தூண்டப்படுகிறார் அதுக்கு பகவான் இதுல பதில் சொல்றார். காமம்ங்கிற ஒரு ஆசைங்கிறதுனால இந்த மாதிரி தப்பு இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு. ஆனா அந்த ஆசை இதுல இருக்கணும், டைவர்ட் டு இதுல ஆன்மீகத்தை டைவர்ட் பண்ணிட்டோம்னாக்கா இன்னும் நமக்கு பாதகம் வராது. கோபத்தை அர்ஜுனன் பகவான் இதான் அந்த இவர் என்ன பண்றாரு, ஆஞ்சநேயர் அவர் என்ன பண்றாரு, நகர்த்தியை எரிச்சுட்டார், லங்காவியே எரிச்சுட்டார். ஆனா என்னது நல்ல காரியத்துக்கு பண்ணதுனால ராவணன் என்னது ஸ்ரீராமருக்கு மாபெரும் பக்தரானார். அதே போலதான் இங்க பகவான் இவர் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அர்ஜுனுக்கு சண்டை போட அவளையெல்லாம் ஒழித்து கட்டு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆல்ரெடி எல்லாம் ஆயாச்சு, டிசைடட், அவெல்லாம் போதான் போறானே. இருந்தாலும் கோபத்தை எங்க வெளிப்படுத்தினா பகவான் சொல்ற அந்த மாதிரி அவர் என்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறாலும் அந்த மாதிரி பண்ணு. அதில் பண்ணும்போது என்ன இருக்கு, பகவானுக்கு வேண்டி நம்ம எல்லாம் செய்யும் போது நம்ம வந்து சொந்த விருப்பு வெறுப்பு நம்ம கொல்லன் என்பதுக்காக நம்ம பண்ணாதான் ப்ராப்ளம் தவிர, நம்ம கோபம் இருந்தாலும் அது பகவானுக்கு செய்யற முறையில நம்ம வந்து அந்த கோபத்தை வெளிப்படுத்தணும். எஸ், அடுத்தது யாரு, இது ஒரு ரவுண்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா, வாணி சுஜாதா மாதாஜி ஆயிடுச்சு, வேற யாரும் வரல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம், ராஜேஸ்வரி மாதாஜி வந்துட்டா? சரி, சொல்லுங்க மாதாஜி. ஐஸ்வர்யா மாதாஜி. மாதாஜி நெக்ஸ்ட் நான் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லுங்க. இல்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ராஜேஸ்வரி மாதாஜி படிக்கலாம், அவங்க இல்லன்னு நினைக்கிறேன் சீட்ல, நீங்க படிங்க. ஓகே மாதாஜி. धूमेन व्रियते वह्निर्यदा तर्षो मलेन च यदोल्पेनेवृतकर्भस्तदा तेनम् आवृतम्. தூமேன புகையால் ஆவ்ரியத்தே மறைக்கப்படுவது, வஹ்னி நெருப்பு, யதா போலவே, ஆதர்ஷ கண்ணாடி, மலேன தூசியால், ச மேலும், யதா போலவே, உல்பேன கருப்பையால், அவ்ருதக மறைக்கப்படுவது, கர்ப்பக கரு, ததா அதே போல, தேன இந்த காமத்தால், இதம் இது, அவ்ருத்தம் மறைக்கப்படுகின்றது. எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ, கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ, அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாளிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். உயிர்வாளிகளின் தூய உணர்வு 3 வகையான நிலைகளினால் மறைக்கப்பட்டுள்ளதால் தனது பொலிவை இழந்துள்ளது. நெருப்பு புகையினாலும் கண்ணாடி தூசியினாலும் கருப்பையினாலும் மறைக்கப்பட்டிருப்பது போல, காமமும் தனது பல்வேறு தோற்றங்களின் மூலம் உயிர்வாளியை மறைத்து கொண்டுள்ளது. காமம் புகைக்கு ஒப்பிடும்போது உயிர்வாளியாகிய நெருப்பினை நம்மால் காண முடியும் என்பதை உணர வேண்டும். வேறு விதமாக கூறினால், ஆத்மா தனது கிருஷ்ண உணர்வை சிறிதளவு வெளிக்காட்டும் நிலை புகையினால் மூடப்பட்டிருக்கும் நெருப்பை போன்றதாகும். நெருப்பின்றி புகை இல்லை என்ற போதிலும் ஆரம்ப நிலையில் நெருப்பினை காண முடிவதில்லை. இந்நிலை கிருஷ்ண உணர்வின் ஆரம்ப நிலையை போன்றதாகும். கண்ணாடியில் உள்ள தூசியானது பற்பல ஆன்மீக வழிகளினால் மனக்கண்ணாடியை தூய்மைப்படுத்தும் முறையினை குறிக்கின்றது. இறைவனின் திருநாமங்களை உச்சரிப்பதே மிகச்சிறந்த வழிமுறையாகும். கருப்பையில் உள்ள குழந்தை அசையக்கூட முடியாதபடி இருப்பதால் கருப்பையால் மூடப்பட்ட கருவின் உதாரணம் கதியற்ற நிலையை குறிப்பதாகும். இது போன்ற வாழ்க்கையை மரங்களின் வாழ்க்கையுடன் ஒப்பிடலாம். மரங்களும் உயிர்வாளிகளே, ஆனால் அளவு கடந்த காமத்தின் காரணத்தால் அந்த ஜீவன்கள் ஏறக்குறைய முற்றிலும் உணர்வற்ற இத்தகு வாழ்நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். தூசி படிந்த கண்ணாடி பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் ஒப்பிடப்படுகின்றது. புகையினால் மறைக்கப்பட்டுள்ள நெருப்பு மனிதருடன் ஒப்பிடப்படுகிறது. மனித உடலில் ஜீவன் தனது கிருஷ்ண உணர்வை சற்று புதுப்பித்துக் கொள்ளலாம். அதில் முன்னேற்றம் கண்டால் ஆன்மீக வாழ்வெனும் நெருப்பினை தூண்ட முடியும். நெருப்பை மூடும் புகையினை சரியாக கையாளுவதன் மூலம் நெருப்பை கொழுந்துவிட்டு எரிய செய்யலாம். எனவே ஜட வாழ்க்கை எனும் பிணைப்பிலிருந்து தப்பிப்பதற்கு இம்மனித பிறவி ஜீவனுக்கு கிடைக்கும் ஓர் அரிய வாய்ப்பாகும்.
இத்தகைய மனித வாழ்வின் திறன்மிகு வழிகாட்டியின் கீழ் கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்து கொள்வதன் மூலம் காமம் எனப்படும் எதிரையை வெல்ல முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது 3 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காரு. தூமேர் இந்த இதுலயே போட்டிருக்கு. தூமேர் பிரியத்தே வன்னீர் அந்த மாதிரி. அப்படின்னா என்னதாக்கா, உயிர் வாழியோடு தூய உணர்வு. நம்ம ஆக்சுவலா எல்லாம் பகவான்கிட்ட இருந்து வந்திருக்கோம். நம்ம பகவானோட அம்சங்கள். அப்ப நம்ம கிட்ட ஒன்னும் கெட்டதே இருக்கக்கூடாது. ஆனாலும் நம்ம கவர்டா இருக்கோமா. ஏன்னா இந்த முக்குணங்கள் நம்மள தாக்குறது. இது ஜட இயற்கையில அந்த முக்குணங்கள் தமோ குணம், ரஜோ குணம், சத்தோ குணம் நம்மள இது அஃபெக்ட் பண்றதுனாலதான் நமக்கு புரிய மாட்டேங்கிறது. 3 வகையான நிலைகளெல்லாம் முறைக்கப்பட்டுள்ளதால் தனது பொலிவை இழந்துள்ளது. நமக்கு நம்ம ஒரிஜினாலிட்டி இழந்து விடுறோம். ஆனா என்ன பண்ணலாம், திரும்பி இந்த நாம ஜபம் தான் பண்ணி பகவானுடைய இதெல்லாம் அதான் போட்டு நாம ஜபம் தான் கொடுத்துருக்கு. சோ அந்த மாதிரி பண்ண என்ன எல்லாம் கிளியர் ஆயிட்டு நம்ம பாலிஷ்ட் ஆயிடும். அப்புறம் இந்த இது வெளிப்பட்டுடும் நம்மளோட ஒரிஜினல் நேச்சர். நெருப்பு எப்படி புகையால கவர் ஆயிருக்கும். நெருப்புக்கு எரிஞ்சுட்டு இருக்கும். ஆனா நமக்கு தூரக்கே பார்க்கும்போது புகை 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 அந்த புகையை வச்சு கண்டுபிடிப்போம் அங்க நெருப்பு வந்திருக்கு அப்படின்னு. சோ அந்த நெருப்பு எதை கவர் பண்ணிருக்கு, புகை நெருப்பை கவர் பண்றது. அதே போல தூசி, கண்ணாடியில தூசி இருக்கு. அப்ப அந்த கண்ணாடி நல்லா கிளீனா தொடச்சாதான் அந்த கண்ணாடி ஒரு பிரதிபம் தெரியும். அதே போல கரு உள்ள இருக்க ஃபீட்டஸ் அது எப்படி எது கவர்டா இருக்கு, கருப்பை அது மறைத்து இருப்பது போல. இது போல 3 எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. வந்தா வரலாம் இதுல. ஓகே. அதே போல காமம் என்ற நம்ம பல்வேறு தோற்றங்களின் மூலம் உயிர் வாழியை அது மறைத்து வைக்கிறது. எதை, ஒரிஜினல் நம்மளோட என்ன ஒரிஜினல் நேச்சர், பியோர் நேச்சர். நம்ம பகவான் கிட்ட அவ்வளவு என்ன அம்சங்கள் இருக்கோ அதெல்லாம் இருக்கு நம்ம கிட்ட. ஏன்னா நம்ம அவரோட பார்ட் அண்ட் பார்சல் தான். ஆனா நம்ம இந்த பௌதிக வாழ்க்கையில இது என்னது, காமம்ங்கிற ஒரு ஆசை, பேராசை, மெயினா மெட்டீரியல் வேர்ல்ட்ல காமம் இருக்கிறதுனாலதான் இதெல்லாம் நமக்கு மறைக்கப்படுகிறது. அப்புறம் வேறு விதமாக கூறினால் ஆத்மா தனது கிருஷ்ண உணர்வை சிறிதளவு வெளிக்காட்டும் நிலை புகையினால் மூடப்பட்டிருக்கும் நெருப்பை போன்றதாகும். காட்டணும்னு நினைச்சா கூட இந்த புகை தடுத்துரும். அதாவது நிறைய தடங்கள் வருது நமக்கு. ஒரு பகவத்கீதா கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு இன்னைக்கு முடியாது, அன்னைக்கு அது இதெல்லாம் நிறைய பேருக்கு எக்ஸ்கியூஸ். அவ்வளவு ஈஸியாலாம் கிடைச்சிடாது. கிடைச்சா நமக்கெல்லாம் ரொம்ப பாக்கியம். அதுவும் போட்டிருக்கு. என்ன இதுவும் இது நமக்கு உடம்பு இது ஹியூமன் பீயிங்கா பிறந்தது, அதுவும் போட்டிருக்கேன். இத்தகைய மனித வாழ்வில் திறமைக்கு வழிகாட்டின் கிருஷ்ணன் இல்லை. மனித ஜீவனுக்கு கிடைக்கும் ஒரு அரிய வாய்ப்பாகும். எனவே ஜட வாழ்க்கை என்னும் பிணைப்பில் இருந்து தப்பிப்பதற்கு இம்மனித பிறவி, இப்ப நம்ம ஜட வாழ்க்கையில இருந்து விடுபடணும்னா இந்த மனித பிறவினாலதான் முடியும். ஒரு ஆணையோ பூனையோ ஒரு எலும்போ அந்த மாதிரி பிறந்தா இல்ல ஒரு மரம் கூட போட்டிருக்கேன். எங்க போட்டிருக்கு, மனித உடல் ஜீவன் தனது கிருஷ்ண உணர்வை சற்று புதுப்பித்துக் கொள்ளலாம். மனித உடல் இருக்கிறதுனால புதுப்பித்துக் கொள்ளலாம். அதில் முன்னேற்றம் கண்டால் ஆன்மீக வாழ்வின் நெருப்பினை தூண்ட முடியும். நெருப்பை மூடும் புகையினை சரியாக கையாளுவதன் மூலம் நெருப்பை கொழுந்துவிட்டு எரியவும் செய்யலாம். எனவே ஜட வாழ்க்கையில் பிணப்பிலிருந்து தப்பிப்பதற்கு இம்மனித பிறவி ஜீவனுக்கு கிடைக்கும் ஒரு அரிய வாய்ப்பாகும். கிடைச்ச வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. மரத்தோட எங்கேயோ போட்டிருந்தேன். மரங்கள் என்ன போட்டிருக்கு, இது போட்டிருக்கு. இது போன்ற வாழ்க்கையை மரங்களின் வாழ்க்கையுடன் ஒப்பிடலாம். எந்த மாதிரி வாழ்க்கை, இந்த மூடப்பட்டிருக்கும் இது உதாரணம் நிலை. ஏன்னா அதுகளுக்கு வேற வழி இல்லை. அந்த மாதிரி பிறந்துட்டாங்கன்னா ஒரு மரமா ஆகிட்டாங்க. இப்ப மரத்திலேயே வழிபடணும்னா எப்போ மரம் இறக்குறதோ அது விழுந்தோ இல்ல பட்டு போய் விழுந்தாதான் அதுக்கப்புறம் அடுத்த ஜென்மம் கிடைக்கும். அவ பாவம்லாம் பண்ண மாட்டா. அதான் ஹியூமன் பீயிங். வேற உயிர் வாழ்களுக்கெல்லாம் பாவம் கிடையாது. ஆனா முன்னாடி பண்ண பாவத்தினால அவங்க அந்த ஃபார்ம் எடுத்திருக்காங்க. இது போன்ற வாழ்க்கையே மரங்களின் வாழ்க்கையுடன் ஒப்பிடலாம். மரங்களும் உயிர் வாழ்களே. ஆனால் அளவு கடந்த காமத்தின் காரணங்களால் அந்த ஜீவன்கள் ஏறக்குறைய முற்றிலும் உணர்வற்ற இத்தகைய வாழ்நிலையை வைக்கப்படும். நம்ம இந்த இதுல எல்லாம் ஒரு பிபிடியில காட்டுவா. யாருக்கு ரொம்ப சின்ன ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்க ரொம்ப பிடிக்குமோ, இந்த உடம்பெல்லாம் காட்டிக்கிற மாதிரி ரொம்ப அந்த மாதிரி இருக்கணும்னுக்கா அடுத்த ஜென்மத்துல மரமா போய் விடுவார்கள். ஏன்னா மரத்துக்கு தான் ட்ரெஸ்ஸே போட வேண்டாம். இது குழந்தைகளோட இதுல ரொம்ப போட்டிருக்காங்க அந்த மாதிரி. அதே எல்லாம் எதை வேணாலும் சாப்பிடுவோம், கண்டதையும் சாப்பிடலாம். அப்படி எல்லாம் இருக்கிறவங்க பன்னியா போய் விடுவோம். பன்னி எங்க இருக்கும், எப்போ சாப்பிடல தான் இருக்கும். அந்த மாதிரி இல்ல ஒரு சோம்பேறியா அந்த அளவு ஒரு வேலையும் பண்ண வேண்டாம், சோம்பேறியா மூடி படுத்துன்னு இருக்கிறவங்களுக்கு இது கரடி, ஏன்னா டெட்டி பேர் அதானே இப்ப எல்லாம் குழந்தைகளுக்கு டெட்டி பேர் எல்லாம் வாங்கி கொடுத்து அதை அணைச்சி அம்மா அப்பா எல்லாம் அணைக்கிறாங்களோ இல்லையோ, அது பாவம் அந்த டெட்டி பேர் அணைச்சுன்னு தூங்கும். இப்ப அதெல்லாம் தான் ஃபேஷன். அப்ப அந்த மாதிரி என்ன அந்த நிலைக்கு அவங்க போய் விடுவாங்க. அப்ப நம்ம எப்படி ஒரு மனித வாழ்க்கை கிடைத்திருக்கு, அதை நம்ம ப்ராப்பரா யூஸ் பண்ணி இதுல இருந்து வெளியில வர்றது நம்ம தப்பிப்பதற்கு இது ஒரு நல்ல டூலா யூஸ் பண்ணும். இந்த மனித நம்ம உடம்ப
எரியல் செய்யலாம். மனித பிறவி ஜீவனுக்கு கிடைக்கும் ஒரு அரிய வாய்ப்பாகும். இத்தகைய மனித வாழ்வில் திறன்மிகு வழிகாட்டியின் கீழ் கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்ய கொள்வதன் மூலம் காமம் எனும் எதிரியை வெல்ல முடியும். அடுத்தது படிங்க. ஜானி மாதாஜி படிங்க. ஆவ்ருதம் ஞானமேதேன ஞானினோ நித்ய வைரிணாம் காமரூபேண கௌந்தேய துஷ்பூரேணானலேன ச. ஆவ்ருதம் மறைக்கப்பட்ட, ஞானம் தூய உணர்வு, ஏதேன இதனால், ஞானின அறிபவனின், நித்திய வைரிணா நித்திய எதிரியால், காமரூபேண காமத்தின் வடிவில், கௌந்தேய குந்தி மகனே, துஷ்பூரேன என்றும் திருப்தி பெறாத, அனலேன நெருப்பால் ச மேலும். இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதுமான காமத்தின் உருவிலான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகின்றது. பொருளுரை: தொடர்ந்து எரிபொருளை இடுவதால் எவ்வாறு நெருப்பை அணைக்க முடியாதோ அவ்வாறே எவ்வளவுதான் புலனின்பம் அனுபவித்தாலும் காமத்தை திருப்திப்படுத்த முடியாது என்று மனுஸ்மிருதியிலும் கூறப்பட்டுள்ளது. பௌதிக உலகின் எல்லா செயல்களின் மையம் பாலுறவே. எனவே இப்பௌதிக உலகம் மைதுன்ய ஆகார பாலுறவு வாழ்வின் சங்கிலி என்று கூறப்படுகிறது. சாதாரண சிறைச்சாலையின் கைதிகள் கம்பிகளை கொண்ட அறையில் அடைக்கப்படுகின்றனர். அதுபோலவே கடவுளின் சட்டங்களை மீறும் குற்றவாளிகள் உடல் உறவு என்னும் விலங்கினால் கூட்டப்பட்டுள்ளனர். புலனின்பத்தை அடிப்படையாக கொண்ட நாகரீக முன்னேற்றம் ஜீவனின் பௌதிக வாழ்க்கையை அதிகரிக்கின்றன. எனவே ஜட உலகிற்குள் ஜீவனை சிறைப்படுத்தும் அறியாமையின் அடையாளமே இந்த காமம். ஒருவன் புலனின்பத்தில் ஈடுபடும் போது ஒருவித சுகத்தை அனுபவிப்பது போல தோன்றலாம். ஆனால் சுகம் போன்ற அந்த உணர்வு உண்மையில் புலனின்பம் பெறுபவரின் பரம எதிரியாகும். ஹரே கிருஷ்ணா. அதுதான் ஒரு பாயிண்ட் ரொம்ப டு பி நோட்டட். புலனின்பம் சொல்லிட்டு நம்ம அதுல மாட்டின்னு விட்டோமோ, அது அந்த ஃபயருக்கு தீனி போட்டுட்டே இருக்கிறா போல. ஒரு ஃபயர் எரியறதுன்னா அதுக்கு நம்ம இந்த தூபம் போட்டுட்டே இருந்தா இன்னும் எரிஞ்சுட்டே இருக்கும். அது திருப்தியே ஆகாது புலனின்பம். எனக்கு நமக்கு ஒரு மொபைலோட ஏதோ ஒரு இது பிடிச்சது, ஒரு சீரியல்னே போடலாம், நம்ம மூவே ஆகாது. ஒரு வாரம் ஆனாலும் அதுலயே தான் நிற்போம். ஆனா அவங்க ஆக்டிங் பண்றாங்க, நம்ம அதை பார்த்து கண்ணீர்லாம் சுட்டுவோம். அது ஒரு மாதிரி அட்ராக்ஷன். அது நியூஸ் கேட்கறது, இந்த கிராம கதா, யாரா என்ன சொல்றாங்க பக்கத்து வீட்டுல போய் பேசுறது, இதெல்லாம் ஒரு இது என்னது பந்தப்பட்டு அதுல அடிக்ஷன் மாதிரி ஆயிடும். ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியாதது, கொஞ்சம் பண்ணலாம், அப்புறம் நம்ம இழுத்துடுவோம். சோ அந்த மாதிரி இது இதுல என்ன மெயினா கொடுத்ததுன்னா பாலுறவு வாழ்வின் சங்கிலி போல அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் திருப்திப்படுத்தலன்னா இன்னும் வேணும் கேட்டுட்டே இருக்கும். அது அணையவே அணையாது, அந்த தீ அணையவே அணையாது. அன்டில் அன்லெஸ் அது போறோம், நான் இந்த பக்கம் திரும்பியே பார்க்க போறது இல்லைன்னா அப்ப மைண்டுக்கு டைவர்ஷன் வேணும். பிகாஸ் நம்ம எப்பவுமே ஆக்டிவா இருக்கும். நம்ம ஆக்டிவா இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு டைவர்ஷன் வேணும். அப்ப இந்த கிளாஸ் அந்த கிளாஸ் அதை படிக்கணும் இதை படிக்கணும் பண்ணும்போது அந்த பாலுறவு அந்த ஒரு இதுல அட்டென்ஷன் போவே செய்யாது. அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா அது தணிஞ்சிடும். இப்ப இந்த மைண்ட் கண்ட்ரோல் தான் இம்பார்ட்டன்ட். மைண்டுக்கு நம்ம அது கேட்க நம்ம ஃபீல் பண்ணிட்டே இருந்தோம்னா அது மகா எதிரியாயிடும். அது கேட்கறதெல்லாம் நம்ம பண்ணணும்னா ரொம்பவே மோசம். அது நம்ம நோ சொல்ல பழக்கணும். மைண்ட் எது கேட்டாலும் நோ வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காரியம் பார்த்துன்னு போகும்போது என்ன அதுல இருந்து விடுபடலாம். இது நம்ம இந்த தேர்ட் சாப்டர்ல தான் வருது மைண்ட். அதுபோல கடவுளின் சட்டங்களை மீறும் குற்றவாளிகள் என்னும் விலங்கினால் பூட்டப்பட்டுள்ளனர். பௌதிக வாழ்க்கையை அதிகரிக்கின்றன. எனவே ஜட உலகிற்கு ஜீவனை சிறைப்படுத்தும் அறியாமையும் அடையாளமே இந்த காமம் அதுல இருந்து பிரக்ரோதம் இதெல்லாம் வருது. எஸ். அப்புறம் நெக்ஸ்ட் என்னது, யாரு? ஜானி மாதாஜிக்கு அப்புறம் ராஜேஸ்வரி மாதாஜி வந்துட்டீங்களா இல்லையா? வந்துட்டேன். குழந்தை அழுது, அதனாலதான் கேட்டு தெரிஞ்சுப்போம். சரி, ஓகே மாதாஜி. இந்திரியாணி மனோபுத்தி ரஸ்யாதிஷ்டான முஸ்யதே ஏதர் விமோக ஏஷ ஞானமாவருத்திய தேகீனம். இந்திரியாணி புலன்கள், மனம், புத்தி அஸ்ய இந்த காமத்தின் அதிஷ்டானம் அமரும் இடம், முஸ்யதே அழைக்கப்படுகின்றது. ஏதை இவ்வெல்லாவற்றினால் விமோகயதி மயக்குகின்றன. ஏழ இந்த காமம், ஞானம் அறிவு, ஆவருத்திய மறைக்கின்ற, தேகினம் உடலை உடையவனின் மொழிபெயர்ப்பு. புலன்கள், மனம், புத்தி ஆகியவை காமம் அமரக்கூடிய இடங்கள்.
இவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து காமம் அவனை மயக்குகின்றது. பொருளுரை: கட்டுண்ட ஆத்மாவின் உடலில் பல்வேறு முக்கியமான இடங்களை எதிரி கைப்பற்றியுள்ளான். எனவே எதிரியை வெல்ல விரும்புவன் அவனை எங்கு கண்டுபிடிப்பது என்பதை தெரிந்து கொள்வதற்காக பகவான் கிருஷ்ணர் அதற்கு இடங்களை இங்கு சுட்டி காட்டுகிறார். புலன்களின் எல்லா செயல்களுக்கும் மனமே மையமாகும். எனவே புலனின்ப பொருள்களை பற்றி நாம் கேட்கும் போது புலனுணர்ச்சிக்கான எல்லா எண்ணங்களுக்கும் மனம் இருப்பிடமாக விடுகிறது. இதன் விளைவால் மனமும் புலன்களும் காமத்தின் உறைவிடமாக விடுகின்றன. அடுத்தபடியாக இத்தகு காம எண்ணங்களுக்கு புத்தி என்னும் பிரிவு தலைநகரமாகின்றது. புத்தி ஆத்மாவிற்கு மிக நெருங்கிய அண்டை வீட்டுக்காரன். காமவயப்பட்ட புத்தி அகங்காரத்தை பெறுவதற்கும் ஜடத்துடன் மனம் புலன்கள் இவற்றுடன் தன்னை அடையாளம் காண்பதற்கும் ஆத்மாவை வசீகரிக்கிறது. இதனால் ஜட புலன்களை அனுபவிப்பதில் ஆத்மா அடிமையாகி விடுகின்றன. அதனை உண்மை இன்பமாக எண்ணிக்கொள்கிறான். ஆத்மாவின் இத்தகு தவறான அடையாளம் ஸ்ரீமத் பாகவதத்தில் 10.84.13 மிக அழகாக விளக்கப்பட்டுள்ளது. யஸ்யாத்ம புத்திகி குணபேத்ரி காத்தாதுகே ஸ்வதி கலத்ராதிஷு பௌம இஜ்யதி தீக யத் ரீத புத்தி சலீலேன கர்ஹிஜித் இனேஷ் விபிக்னேஷு ச ஏவ கோ கரக. அதாவது மூன்று பொருள்களாலான இந்த உடலுடன் தன்னை அடையாளம் காணக்கூடியவனும், இவ்வுடலில் இருந்து தோன்றியவர்களை உறவினர் என்று கருதுபவனும், பிறந்த நிலத்தை வந்தனைக்கு உரியதாக உண்ணுபவனும், உன்னத ஞானமுடைய மனிதர்களை சந்திக்காமல் நீராடுவதற்கு மட்டும் புண்ணிய தலங்களுக்கு செல்பவனும் ஒரு கழுதையை போன்றோ பசுவை போன்றோ கருதப்பட வேண்டியவனாவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப இதெல்லாம் நல்லா கொடுத்திருக்கேன். மூன்று பொருள்களால் ஆன இந்த உடலுடன் தன்னை அடையாளம் காணக்கூடியவனும், இவ்வுடலில் இருந்து தோன்றியவர்களை உறவினர் என்று கருதுபவனும், பிறந்த நிலத்தை வந்தனைக்குரியதாக எண்ணுபவனும், அப்புறம் உன்னத ஞானமுடைய மனிதர்களை சந்திக்காமல் வெறும் இந்த கஷேத்திராட்டனம் எல்லாம் போயிட்டு வெறும் அந்த கங்கா ஸ்நானம் பண்ணேன், யமுனால குளிச்சேன் அந்த மாதிரி. ஆனா அங்க அது மாத்திரம் அந்த இதுல மாத்திரம் தண்ணியில மாத்திரம் நம்ம குளிக்கிறது போறாம என்னது அங்க யாரும் எல்லாம் சமாதி இருக்கு, அங்க என்னெல்லாம் இருக்குன்னு அங்க புண்ணியாத்மா இன்னமும் இருக்காளா வாழையெல்லாம் போயிட்டு சேவிச்சுட்டு வருது. இந்த மாதிரி பண்ணணும். அதெல்லாம் பண்ணலைன்னா புண்ணிய தலங்கள் செல்பவனும் ஒரு கழுதையை போன்றோ பசுவை போன்றோ கருதப்பட வேண்டியதாகும். ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு? அகெயின் கட்டுண்ட ஆத்மா உடலின் பல்வேறு முக்கியங்களை அதான் எதிரி. இப்ப மனம் தான் நிறைய புலன்கள். அதான் நம்ம இதுல காட்டில் எண்ணும் குதிரைகள், அந்த 5 குதிரை இருக்கும். 5ன்னா இந்த கண்ணு, மூக்கு, வாய், கை, காது சொன்ன கண்ணு, மூக்கு, காது, இதெல்லாம் 5 புலன்கள். ஒரு இடத்த பார்க்கணும். காது ஒண்ணு கேட்கணும் சொல்லும், கண்ணு ஒண்ணு பார்க்கணும் சொல்லும் இல்லை. ஆனா அந்த 5 குதிரையும் பிடிச்சு ஏதாவது இழுக்கிறோம் நம்ம மைண்டாலதான் இழுக்கிறோம். நம்ம மனசைதான் நல்லா ஸ்ட்ராங் பண்ணி அதை இழுத்து வச்சுக்கிறோம். அப்புறம் இது இன்டெலிஜென்ஸ் வச்சு அது நமக்கு எவ்வளவு நமக்கு அதுல ஒரு இது இருக்கும். இன்டெலிஜென்ட்னா எனக்கு நமக்கு தாங்குற சக்தி எவ்வளவு இருக்கும், அது ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதை வச்சு நம்ம அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க. காமவயப்பட்ட புத்தியால அகங்காரத்தை பெறுவதற்கு ஜடத்துடன் மனம் புலன்கள் இவற்றை தன்னை அடையாளம் காண்பதற்கும் ஆத்மாவை வசீகரிக்கிறது. இதனால் ஜடல் புலன்கள் அனுபவிப்பதில் ஆத்மா அடிமையாகிவிடும். இல்ல ஜட புலன்கள் ஆத்மா அடிமை ஆகும். ஆனா நம்ம மைண்டை வச்சுதான் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். முன்னாடி நான் மைண்டு சொன்னேன், அந்த மைண்டு தான் யூஸ் ஆகும். ஓகே, படிச்சுட்டோமே காமத்திற்கு ஒரு. ஓகே, அப்புறம் இது நெக்ஸ்ட் 41. இன்னும் ஒண்ணு கூட படிச்சிருங்க. நீங்க லாஸ்ட் டைம் படிக்கலையே, படிச்சிருங்க மாதாஜி. சரி. தஸ்மாத் ரியான் யாதவ் நியம்ய பரதர்ஷப பாவமானாம் பிரஜகி ஏனம் ஞான விஞ்ஞான நாசனம். தஸ்மாத் எனவே, துவம் நீ, இந்திரியாணி புலன்கள், ஆதவ் ஆரம்பத்தில், நியம்ய ஒழுங்குபடுத்தி, பரதருஷப பரத குலத்தோரில் தலை சிறந்தவனே, பாப்மானம் பாவத்தின் பெரும் சின்னம், பிரஜகி கலைந்து விடு, ஹி நிச்சயமாக, ஏனம் இந்த ஞான அறிவின, விஞ்ஞான தூய ஆத்மாவின் விஞ்ஞானத்தையும், நாசனம் அழிப்பவர். அதாவது மொழிபெயர்ப்பு. எனவே பரத குலத்தோரில் தலை சிறந்த அர்ஜுனனும் புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி ஞானத்தையும் தன்னுறவையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக. பொருளுரை: தன்னுறவிற்கான உந்துதலையும் ஆத்ம ஞானத்தையும் அதிகரிக்கக்கூடிய காமம் எனப்படும் மிகப்பெரிய பாவகரமான விரோதியை வெற்றி கொள்வதற்கு ஒருவன் தனது புலன்களை ஆரம்பத்திலேயே நெறிப்படுத்த வேண்டும். அர்ஜுனனுக்கு அறிவுறுத்துகிறார் பகவான்.
தான் அல்லாதவற்றிலிருந்து தன்னை பிரித்தறிதல் வேறு விதமாக கூறினால் ஆத்மா என்பது உடலை குறிப்பதல்ல என்பதை அறிதல். ஞானம் எனப்படும் ஆத்மாவினுடைய உண்மை நிலையையும் பரமாத்மாவுடனான அவனது உறவையும் பற்றிய விசேஷ அறிவு விஞ்ஞானம் எனப்படும். இவ்வாறே ஸ்ரீமத் பாகவதத்தில் 2.9.31 விளக்கப்பட்டுள்ளது. ஞானம் பரம குஹ்யம் மே யத விஞ்ஞான சமன்விதம் ச ரகசியம் தத் அங்கம் ச கிருகாண கதிதம் மயா. ஆத்மா பரமாத்மாவை பற்றிய ஞானம் மிக இரகசியமானது, மனித அறிவிற்கு எட்டாததும் ஆகும். ஆனால் அத்தகைய ஞானம் ஞானமும் விஞ்ஞானமும் அவற்றின் பலதரப்பட்ட கருத்துக்களுடன் பகவானால் விளக்கப்படும் போது அவற்றை பிரித்து கொள்ள முடியும். ஆத்மாவை பற்றிய அந்த பொதுவான ஞானத்தையும் விசேஷ ஞானத்தையும் பகவத்கீதை நமக்கு வழங்குகின்றது. ஜீவாத்மாக்களில் இறைவனின் அம்சம் என்பதால் அவர்கள் அவருக்கு சேவை செய்ய வேண்டியவர்கள். அவர்கள் அந்த உணர்வே கிருஷ்ண உணர்வு எனப்படும். எனவே வாழ்வின் ஆரம்பத்திலிருந்தே கிருஷ்ண உணர்வினை பயின்று அதன் மூலம் முழுமையான கிருஷ்ண பக்தனாகி அதற்கேற்ப செயல்பட வேண்டும். எல்லா உயிர்வாழிகளிடமும் இயற்கையாகவே இருக்கக்கூடிய இறையன்பின் திரிந்த பிம்பமே காமம். ஆனால் ஒருவன் ஆரம்பத்திலிருந்தே கிருஷ்ண உணர்வில் பயிற்சி பெற்றால் அவனது இயற்கையான இறையன்பு காமமாக சிதைந்து போக முடியாது. இறையன்பு காமமாக சிதைந்து விட்டால் அதனை சுயநிலைக்கு திருப்புவது மிகவும் கடினம். அவ்வாறே இருப்பினும் பக்தி தொண்டின் ஒழுக்க நெறிகளை கடைபிடிப்பதன் மூலம் தாமதமாக தொடங்கி வரும் கடவுளின் காதலராக ஆகிவிடும் அளவுக்கு கிருஷ்ண உணர்வு சக்தி நிறைந்ததாக இருக்கிறது. எனவே வாழ்வின் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அல்லது இதன் அவசரத்தை உணர்ந்த கட்டத்திலிருந்து இறைவனின் பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வில் புலன்களை ஒழுங்குபடுத்த தொடங்கி காமத்தை பகவத் பிரேமையாக இறையன்பாக மாற்ற முடியும். இதுவே மனித வாழ்வின் மிக உயர்ந்த பக்தி நிலையாகும், பக்குவ நிலையாகும். ஹரே கிருஷ்ணா. புலனின்பத்தெல்லாம் எங்க நம்ம டைவர்ட் பண்ணமா இறை அன்பாக யூஸ் பண்ணணும். அப்போ காலையில இருந்து இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆனா உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, அன்னைக்கு எந்துக்க முடியல அப்படின்னா லேட்டா படுத்துட்டேன். அன்னைக்கு அந்த தூக்கத்தை கட் பண்ணி நான் அதுக்கப்புறம் மேல பண்ணிட்டு இருந்தேன். அப்ப என்ன எடுத்து 2 மணியா எடுத்து 2:15 என்னவோ எடுத்து 4 மணிக்கு அலாரம் அடிச்சது கேட்டுது. ஆனா முழிப்பு வரல. அதுக்கப்புறம் 5 மணிக்கு தான் நினைவு வந்தது. அலாரம் அடிச்சது நான் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிருக்கேன். அப்ப என்னது அந்த ஒரு வருத்தம் வரும். ஐயோ நம்ம பகவான் பண்றது காலையில வந்துக்கலையே, நமக்கு பகவான் பண்றது அந்த இதெல்லாம் பண்ணலையே, காலையில ஜப்பா பண்ணோம் அது வேற கொஞ்சம் நின்று போயிடுச்சு. அந்த மாதிரி எல்லாம் நடக்கும். ஒரு நாளைக்கு இன்பிட்வீன் எனக்கு அப்படி அது ஆயிடும். அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் நான் இன்னைக்கு லாஸ்ட் 2 hours தான் தூங்கினேன். அது அந்த நார்மல் டைம்ல தூங்கலைன்னா ஜப்பா பண்ணிட்டே இருந்தேன்னா முழிப்பு வந்துருச்சு. அப்ப நல்ல எனர்ஜியா பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ராத்திரியும் நல்ல தூக்கம் இல்லை. சோ என்னன்னாக்கா நம்ம அன்பு எதுல டைவர்ட் பண்ணோம், இறையன்பில் போகும்போது என்னன்னா எப்படி, பிகாஸ் ஆத்மா இஸ் வெரி ஆக்டிவ், அதுக்கு ஏதோ ஒரு டைவர்ஷன், சும்மா உட்காராது. அப்ப இந்த மாதிரி போகும்போது என்னன்னாக்கா அதுக்குதான் ஏங்கிட்டு இருக்கும், இறையன்புக்கு ஏங்கிட்டு இருக்கும். அதுக்கெல்லாம் பண்ணும்போது நல்ல திருப்தியும் அடையும். புலன் இன்பத்துல திருப்தியே கிடையாது. அது எவ்வளவு நம்ம தீனி போட்டாலும் இன்னும் வளர்ந்துன்னு தான் போகுமே தவிர அது அணையாது. சோ இதுதான் கருத்து. இதுல ஆத்மாவை பற்றி இத்தகைய பொதுவான ஞானத்தை விசேஷ ஞானத்தையும் பகவத்கீதை நமக்கு வழங்கிடுது. இந்த மாதிரி ஞானம் எல்லாம் பகவத்கீதையிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. ஜீவாத்மாக்கள் இறைவனின் அம்சம் என்பதால் நம்ம எல்லாம் அங்கிருந்து வந்திருக்கிறதுனால அவருக்கு சேவை செய்ய வேண்டியவர்கள். நம்ம எங்க போனோம், கோலோக விருந்தாவனம் போனாலும் அங்க கிருஷ்ணர் இருக்கால எங்க கால் மேல கால் போட்டு எல்லாம் தான் நம்ம இலக்கு அடைஞ்சு விட்டோமே அப்படின்னு இல்ல, அங்க போனாலும் பண்ணோம். இவர மாதிரி ஆஞ்சநேயர் மாதிரி என்ன பண்றார், பண்ணிட்டு எல்லாம் பண்றார். ஆனா இங்க சரணடைந்து அங்க கீழதான் உட்கார்ந்து இப்படி கையை கூப்பிட்டு ஒரு மூலிகை கொண்டு வானா ஒரு மலையே பிச்சுன்னு வர்றார். கடல் அப்படி தாண்டார். லங்கால சீதா இருக்கால பாத்துக்குவானாக்கா கண்டேன் சீத்தைன்னு சொல்லிட்டு வர்றார். ஆனா அப்புறம் என்னது வால்ல அவருக்கு தீ வச்சோன்னா அவர் மாட்டுக்கு சுத்துறாரு. எல்லா இடத்துலயும் எரியறது. அந்த மாதிரி எல்லாம் பண்ணினவர் எவ்வளவு ஹம்பிளா ராமர் இதெல்லாம் நான் பறிக்கிறோம், இதெல்லாம் நான் பண்ணிருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சமமா நிற்கிறாரா இல்ல, கீழே பணிவா உட்கார்ந்துட்டார். நம்ம வீட்டு வேலைக்காரியில நம்ம கூட உட்கார்ந்து சோப்பால உட்காருவாள மாட்டா, கீழே உட்காருவோம். நமக்கு தான் தோணும் என்னது கீழே உட்கார மேல உட்காருமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஆனா அவளோட இந்த நிலைமை என்னன்னாக்கா நம்ம சர்வீஸ் பண்ணோம், யாருக்கு, கடவுளுக்கு சர்வ் பண்ணேன்னா நம்ம எல்லாம் அங்கிருந்தான் வந்திருப்போம். அவரோட தான் நான் முடிச்சு ஒரு அம்சம். அப்ப நம்ம பகவானுக்கு எங்க இருந்தாலும் சர்வ் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய. நான் தொடங்கி விட இந்த கடவுளின் காதலராக ஆகிவிடும் அவள். அந்த அளவுக்கு கிருஷ்ண உணர்வு சக்தி நிறைந்ததாகும். காதல்லாம் வர வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு பக்தி இருந்தா ஒரு நல்ல ஒரு
மெயினா என்ன ஆசை, ஒரு சின்ன குழந்தையோட ஒரு லட்டு கோபால் வச்சோட ஐயோ இந்த குழந்தைக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணுமே, பால் கொடுக்கணும் அப்படின்னு. சில பேர்லாம் அந்த நாராயணி இதெல்லாம் படிக்கும்போது அந்த வெண்ணையெல்லாம் தடவுவா வாயில, ஒரு ஃபீலிங் அவருக்கு கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ல வெண்ணெய் சில பேர் வச்சே இருப்பா, படத்துல எப்பவும் பார்த்தா அந்த வெண்ணெய் இருந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து we can do all that. அப்ப நம்ம பக்தி எப்படி பகவான் கிட்ட போகும்போது அது கிருஷ்ண உணர்வுலதான் அதெல்லாம் முடியும். புலன்கள்ல ஒழுங்குபடுத்த தொடங்கி காமத்தை பகவத் பிரேமையாக இறையன்பாக மாற்ற முடியும். இதுவே மனித வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். இப்ப கிடைத்திருக்க நம்ம மனுஷ ரூபத்தை நல்லா பிரயோஜனப்படுத்தணும். எஸ், அடுத்தது சாந்தி மாதாஜி அப்புறம் சாஸ்வதா அன்பு. எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்திரியாணி பராண்யாஹோ இந்திரியேபி பரம் மனஹ மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தே பரதஸ்து சக. இந்திரியாணி புலன்கள், பராணி உயர்ந்தவை, ஆகு கூறப்படுகின்றது. இந்திரியேபிய புலன்களை விட, பரம் உயர்ந்தது, மனம் மனச மனதை விட, து மேலும், பரா உயர்ந்தது, புத்தி யார், புத்தியை விட, பரத உயர்ந்தது, து ஆனால், ச அவன். செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை, மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனதை விடவும் உயர்ந்தது, மேலும் அவனோ ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன். பொருளுரை. புலன்கள் பல்வேறு காம செயல்களின் வாயில்கள் காமம் உடலினுள் தேக்கி வைக்கப்பட்டுள்ள போதிலும் புலன்களின் மூலம் வெளியேற்றப்படுகின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக பார்த்தால் உடலை விட புலன்கள் உயர்ந்தவை. உயர்ந்த உணர்வான கிருஷ்ண உணர்வில் இருக்கும்போது இந்த வாயில்கள் வேலை செய்வதில்லை. கிருஷ்ண உணர்வில் ஆத்மா பரமபுருஷ பகவானுடன் நேரடியாக தொடர்பு கொள்கிறான். எனவே இங்கு விவரித்த உடல் இயக்கங்களின் வரிசை இறுதியாக பரமாத்மாவில் முடிவடைகின்றது. புலன்களின் இயக்கமே உடலின் இயக்கம் எனப்படுகிறது. புலன்களை நிறுத்துதல் என்றால் எல்லா உடல் இயக்கங்களையும் நிறுத்துவதாகும். ஆனால் மனமோ இயக்கத்திலேயே இருப்பதால் உடல் அமைதியாகவும் ஓய்வாகவும் இருந்தாலும் மனம் கனவில் இயங்குவதை போல இயங்கிக் கொண்டே இருக்கும். ஆயினும் மனதிற்கு மேல் புத்தியின் உறுதி அமைந்துள்ளது, புத்திக்கு மேல் ஆத்மா அமைந்துள்ளது. எனவே பகவானின் தொண்டில் ஆத்மா நேரடியாக ஈடுபடும் போது கீழ் நிலையில் உள்ள புத்தி, மனம், புலன்கள் என அனைத்தும் தானாகவே ஈடுபடும். கட உபனிஷத்தில் இது போன்று ஒரு கருத்து உள்ளது. அங்கே புலனுகர்ச்சி பொருட்கள் புலன்களை விட உயர்ந்தவை என்றும் மனம் புலனுகர்ச்சி பொருட்களை விட உயர்ந்தது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே மனதை இறைவனின் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபடுத்திவிட்டால் புலன்கள் வேறு விஷயங்களில் ஈடுபடுத்தப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. இத்தகைய மனப்பான்மை ஏற்கனவே விளக்கப்பட்டுள்ளது. பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. இறைவனின் உன்னத தொண்டில் மனம் ஈடுபடுத்தப்பட்டால் அது கீழான செயல்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பில்லை. கட உபனிஷத் ஆத்மாவை மகான் சிறந்தவன் என்று வர்ணிக்கின்றது. எனவே புலன்கள், மனம், புத்தி இவை எல்லாவற்றையும் விட ஆத்மா உயர்ந்ததாகும். எனவே ஆத்மாவின் ஸ்வரூபத்தை, உண்மை நிலையை நேரடியாக புரிந்து கொள்வதே அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாகும். புத்தியை உபயோகப்படுத்தி ஆத்மாவின் ஸ்வரூபத்தை ஆராய வேண்டும். பின்னர் மனதை எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்த வேண்டும். இது எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும். ஆன்மீகத்தில் ஆரம்ப நிலையில் உள்ளவன் புலனுகர்ச்சி பொருட்களில் இருந்து விலகி இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறான். ஆனால் அது மட்டுமின்றி ஒருவன் தனது மனதை, புத்தியை உபயோகித்து உறுதிப்படுத்த வேண்டும். பரமபுருஷ பகவானிடம் பூரணமாக சரணடைந்து புத்தியுடன் மனதை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தினால் மனம் தானாகவே வலுவடைவது மட்டுமின்றி பாம்புகளைப் போல வலுவுடைய புலன்கள் பல் பிடுங்கிய பாம்புகளைப் போல பாதிப்பு இல்லாதவையாகி விடுகின்றன. ஆனால் ஆத்மாவானது புத்தி, மனம், புலன்கள் ஆகியவற்றிற்கு எஜமானனாக உள்ள போதிலும் கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணருடனான உறவில் அது வலிமை பெறாவிடில் மனக்கிளர்ச்சியால் இழிந்துவிடும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவனுக்கும் எவ்வளவு பவர் காட்டுறாங்க. நம்ம அந்த குதிரையோட எக்ஸாம்பிள் நீங்க உங்களுக்கு காட்டல இல்லையா, அந்த இதுக்கு இது முடிஞ்சு கொடுத்தோன்னா அதை காட்டுறேன் நான். குதிரை அந்த 5 குதிரை இருக்கு, அந்த 5 குதிரை நம்ம புலன் இன்பம் தான், அவ்வளவு ஸ்ட்ராங் அது. ஆனா அதை அடக்கணும்னு மனசாலதான் நம்மள அடக்க முடியும். மனசை நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டு எல்லாத்தையும் அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல வச்சுனாக்கா அது கண்ட்ரோல் வரும். அந்த மனதை எப்படி கண்ட்ரோல் அந்த மனசு பண்ணணும்னா அந்த மனசுக்கு எது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், இன்டெலிஜென்ஸ். அந்த இன்டெலிஜென்ஸ் அது வந்து பண்ணும். பின்னாடி யாரு, அந்த இன்டெலிஜென்ஸ் பின்னாடி யார் இருக்கா? சுயம், நான் தான் உட்கார்ந்து, ஆத்மா தான் உட்கார்ந்து இருக்கு. ஆத்மா வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணிதான் அந்த புலன்களை கட்டுப்படுத்த முடியும். புத்திக்கு மேல ஆத்மா அமைந்துள்ளது. எனவே பகவானின் தொண்டில் ஆத்மா நேரடியாக ஈடுபடும் போது கீழ்நிலையில் உள்ள புத்தி, மனம், புலன்கள் என அனைத்தும் தானாக ஈடுபட்டு
ஆத்மா வந்து எதுல வந்து நம்ம ஏதோ ஒரு ஆக்டிவிட்டியில அது இன்வால்வ் ஆகணும். இப்போ பகவான் பக்தியில அது இன்வால்வ் ஆகும்போது அதுக்கப்புறம் சப் ஸ்டாண்டர்டா என்னெல்லாம் இருக்கு, மனம், இது புலன், புத்தி, அதுக்கு கீழே புத்தி, புத்தி கீழே மனம், மனம்க்கு அப்புறம் புலன்கள், இந்த 5 புலன்களும் எல்லாம் கண்ட்ரோல் ஆகும். ஆனா இது ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ணா அந்த ஆத்மா. அந்த ஆத்மாக்கு அப்ப என்ன வேணும், கண்டிப்பா அதுக்கு வந்து இது பகவான் நாமம், பகவான் கைங்கரியம், இந்த டிவோஷனல் சர்வீஸ் அதை பண்ண ஆத்மாக்கும் பிடித்து போய்விடும். அந்த ஆத்மா அதுல கண்ட்ரோலா இருக்கிறதுனால பாக்கி உள்ளது அந்த அடுத்த சப்ஸ்டாண்டர்டா இருக்கு புத்தி, மனம், புலன்கள் எல்லாமே தானாகவே அதுல ஈடுபட்டு கட்ட உபநிஷத்துல இதே போன்ற பதம் உள்ளது அப்படின்ட்டு போட்டு. எஸ், யஜமானுக்கு உள்ள போதும் கிருஷ்ண உணர்வில் அது வலிமை. ஓகே, அடுத்தது யாரு மாதாஜி? சஸ்வதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏவம் புத்தேஹே பரம் புத்வா சம்ஸ்தப்ய ஆத்மானம் ஆத்மனா ஜஹி சத்ரும் மகாபாஹோ காமரூபம் துராசதம். ஏவம் இவ்வாறு, புத்தேஹே புத்தியை விட, பரம் உயர்ந்ததை, புத்வா அறிந்து, சம்ஸ்தப்ய நிலைநிறுத்தி, ஆத்மானம் மனம், ஆத்மனா தெளிவான புத்தியினால், ஜஹி வெற்றிகொள், சத்ரும் எதிரி, மகாபாஹோ பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, காமரூபம் காமத்தின் உருவிலுள்ள, துராசதம் வெல்ல முடியாத. இவ்வாறாக ஜடப்புலன்கள், மனம், புத்தி ஆகியவற்றை விட உயர்ந்தவனான தன்னை உணர்ந்து பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, தெளிவான ஆன்மீக புத்தியினால், கிருஷ்ண உணர்வினால் மனதை உறுதிப்படுத்தி, காமம் எனப்படும் திருப்திப்படுத்த முடியாத எதிரியை ஆன்மீக பலத்தினால் வெற்றி கொள்ள வேண்டும். பொருளுரை. கீதையின் இந்த 3ஆம் அத்தியாயம் உருவற்ற சூன்யத்தை இறுதி லட்சியமாக கொள்ளாமல் தான் பரமபுருஷ பகவானுடைய நித்திய தொண்டன் என்பதை அறியும் கிருஷ்ண உணர்வினை முடிவாக சுட்டிக்காட்டுகிறது. பௌதீக வாழ்வில் காம உந்துதல்களாலும் ஜட இயற்கையின் வளங்களை அடக்கியாலும் ஆசையாலும் ஒருவன் நிச்சயமாக வசப்படுத்தப்படுகிறான். அதிகாரத்தன்மைக்காக ஆசைகளும் புலனுகர்ச்சிக்கான ஆசைகளும் கட்டுண்ட ஆத்மாவின் பரம எதிரிகளாகும். ஆனால் கிருஷ்ண உணர்வின் பலத்தால் ஜடப்புலன்கள், மனம், புத்தி ஆகியவற்றை கட்டுப்படுத்த முடியும். தொழிலையும் விதிக்கப்பட்ட கடமைகளையும் திடீரென விட்டுவிட தேவையில்லை. மாறாக படிப்படியாக கிருஷ்ண உணர்வை அபிவிருத்தி செய்து கொள்வதன் மூலம் தனது ஸ்வரூபத்தை நோக்கி செலுத்தப்படும் ஸ்திரமான புத்தியினால் பௌதீக புலன்களாலும் மனதாலும் பாதிக்கப்படாத திவ்யமான தலத்தில் நிலை பெற முடியும். இதுவே இந்த அத்தியாயத்தின் சாராம்சமாகும். பக்குவமற்ற ஜட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டுள்ள நிலையில் தத்துவ அனுமானமோ பெயரளவிலான யோகாசன பயிற்சிகளை கொண்டு புலன்களை கட்டுப்படுத்துவதற்கான செயற்கையான முயற்சியோ ஆன்மீக வாழ்வில் மனிதனுக்கு ஒருபோதும் உதவ முடியாது. உயர்ந்த புத்தியை கொண்டு அவன் கிருஷ்ண உணர்வில் பயிற்சி பெற வேண்டும். ஸ்ரீமத் பகவத்கீதையின் கிருஷ்ண உணர்வில் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்தல் அல்லது கர்மயோகம் என்னும் 3ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஹரே கிருஷ்ண. அப்படியாக 3ஆவது சாப்டர் முடியுது. இது அதேதான் திரும்பி போட்டிருக்கு. புத்தினாலதான் நம்ம வந்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த புத்திக்கு வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் தேவை. அந்த இன்டெலிஜென்ஸ் பின்னாடி யாரு? இவர்தான். யாரு? நம்ம ஆத்மா தான் உட்காந்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு. எஸ், அப்ப நம்ம வந்து இது முடிச்சுட்டு ஒரு நிமிஷம் நம்ம பாஸ் பண்ணணுமா? என்ன பண்ண வேண்டாம், பாஸ் பண்ணு, ஸ்டாப் ஷேர் பண்றேன். வந்து இதுக்கு போயிடலாம். சரி, நம்ம வந்து பிபிடிக்கு போயிடலாம். பிபிடியில விடுபடின்னு பார்த்தா இன்னைக்கு 3rd சாப்டர் முடிஞ்சோம். கரெக்டா 6 மணிக்கு முடிச்சு விட்டோம். நான் தான் பார்த்துருந்தேன் கீழே எவ்வளவு இருக்கு அப்படின்னு. முடிச்சுட்டோம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப கம்மி பேர் தான் வந்திருக்காங்க. ரியலி ஃபீலிங் சேட். எல்லாம் படிக்கிறதுக்கே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு. போக போக தான் நம்ம அந்த பகவத்கீதை கொடுக்கறதுலாம் ரொம்ப கரெக்டா தான் கொடுக்குறாங்க. 18 days கோர்ஸ் படிக்கும்போது ஒரு 20-30 பேர் இருந்தாங்கன்னா அது அப்படியே குறைஞ்சு இந்த ஓட்டப்பந்தய மாதிரி தான். ஃபைனல் இலக்க நோக்கி யாரு ஃபர்ஸ்ட் வர முடியும்? 1-2 பேர் தான் முன்னாடி வராங்க. அதுலயும் பகவானை புரிஞ்சுக்கிறவா ரொம்ப கம்மி. அதுவும் போடுறாங்க. முடியும்னு நான் எதிர்பார்க்கல. முடிஞ்சு இதை நம்ம கிட்ட முடிச்சுட்டோம்னாக்க
ஒரு 45 minutes முடிச்சிட்டோம்னா சக்சஸ். உங்களுக்கு இதை ஷேர் பண்றேன். வந்து நம்ம இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். வந்து சேவிச்சுக்கலாம். உங்களுக்கு ஸ்லோகம்லாம் இன்னும் படிக்க வேண்டாம், நம்ம எல்லாம் படிச்சாச்சு. நம்ம வந்து ஜஸ்ட் நரேஷன் மாத்திரம் படிச்சுட்டே போகலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தாக்கு வந்துட்டு இஸ்கான் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். இஸ்கான் மங்களூர் எல்லாம் ஒரே வாட்டி ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. எல்லாம் படிக்க வேண்டாம். இப்ப 18 வாரங்கள் முன்னாடி அப்படி வாரத்துல படிச்சிருந்தோம். இப்ப அப்படி இல்லை, ஒரு வருஷமா படிக்க போறோம். அது பகுதி அதெல்லாம் பாதியா வச்சிருக்கேன். ஏன்னா ரொம்ப டீட்டெயிலா இதுலயே நான் டீட்டெயில் போட்டு வச்சிருந்தேன். இப்ப அதோட டீட்டெயிலா பர்பட்டே படிக்கணும்னு சொன்னதுனால நம்ம இப்ப இதெல்லாம் ஸ்கிப் பண்றோம். அதனால இதுல போட்டிருக்கிறத நம்ம படிக்கலாம். இதுதான் பிபிடி நான் சொல்றேன். இதெல்லாம் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல போட்டு வச்சிருக்கோம். ஓகே, இது வந்து கர்ம யோகா. இது எப்படி செயல் யோகம், கிருஷ்ண உணர்வில் வேலை செய்தல், அதை பத்தி தான் நம்ம பார்ப்போம். பக்தி வேதாந்தா சுவாமி அவர் இதன் பிரபுபதா இதன என்னது அவரோட போதனைகளின் அடிப்படையில் நம்ம இப்ப இதெல்லாம் படிச்சோம். ஓகே, இது சாப்டர் 2ஓடு என்னெல்லாம் படிச்சோம் போட்டிருக்கு. 3வது இதுல இப்ப என்ன படிக்க போறோம் அதுவும் போட்டிருக்கு. அப்புறம் சாப்டர் 1 and 2ல என்ன படிச்சோம்? படைகளை அவதானித்தல். அவர் படைகளை பார்க்கிறார், அதுல வந்து கம்பேஷன் ஆயிடுறார், ரொம்ப இறக்க குணம் வருது, இன்பம் இல்லை அப்படி சொல்றார். அப்புறம் என்ன சொல்றார்? புனிதத்தன்மை மற்றும் பாவ வினைகள், சிம்பிள் ஆக்டிவிட்டி நான் பண்றேன் அவள் எல்லாம் பொண்ணா அப்படின்னு ஒரு தோன்றது. அப்புறம் அழிவு, குடும்பத்தின் அழிவு. அதனால செகண்ட் சாப்டர்ல வந்து டிசிஷன் எடுக்க முடியல. கிருஷ்ணா என்ன பண்றது? அகம் சிஷ்யஸ்தே அகம் சாதிமாம் பிரபன்னம் அப்படி சொல்றார். அப்ப அதுல வந்து அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார், அர்ஜுன சரணடைந்தான் பகவானுக்கு, பகவான் கிருஷ்ணன். அப்புறம் கனெக்ஷன் பிட்வீன் சாப்டர் 2 and 3. நம்ம 3க்கு 2க்கு என்னது? Okay. Durena Hyavaram, Krishna tells Arjuna to keep all abominable activities. எதெல்லாம் செய்யக்கூடாதோ அந்த செய்கையெல்லாம் அதெல்லாம் செய்யாம இருக்கணும். For distant by, you will keep it at a distant by புத்தி. நல்ல புத்தியை யூஸ் பண்ணி அந்த மாதிரி வைக்கணும். Arjuna thinks that buddhi means intelligence. By using his intelligence, he should avoid all abominable activities and thus not fight. நம்ம புத்தியால நல்ல இன்டெலிஜென்ட்டா வச்சு நம்ம வந்து புத்தியால செய்யக்கூடாத செயல்கள்லாம் பண்ணக்கூடாது. அதனால சண்டை போடக்கூடாது. அவங்க என்ன நினைச்சிருக்கான்? சண்டை போடுறது கெட்ட செயல், இப்போ நம்ம வந்து சண்டை போடக்கூடாது. ஏன்னா என் புத்தி நல்ல புத்தி இல்லையா, அந்த மாதிரி எப்படி நினைக்கிறான். ஸ்டில் கிருஷ்ணா இஸ் urging him to fight. இல்ல, இந்த நேரத்துக்கு தப்பு, நான் அந்த மாதிரி நினைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவரை வந்து தூண்டி விடுறான். அப்புறம் 3வது சாப்டர் இதுல ஆரம்பிக்கிறது அர்ஜுனாஸ் கொஸ்டின் டு கிளாரிஃபை திஸ் கான்ட்ரடிக்டரி இன்ஸ்ட்ரக்ஷன். ரொம்ப தப்பா தோன்றது நீங்க சொல்றது, நான் வந்து சண்டை போடாதீங்கன்னு சொல்றப்பல இருக்கு. பகவானை நினைத்துன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா இப்ப சொல்றீங்க சண்டை போடுன்னு. நான் என்ன பண்ணணும்? ஒரு வேர்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்றேன். அக்கார்டிங் டு அர்ஜுனா, ரெனன்சியேஷன் ஞானா அண்ட் ஒர்க் இஸ் என்னது? இன்கம்பேட்டிபிள். வேலை செய்யறது எப்படி ரெனன்சியேஷனா நான் வேலை ஒண்ணும் பண்ணக்கூடாது, சும்மா ஜப்பா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனா பகவான் அப்படி சொல்ல, வேலை செய்யணும், ஆனா என்னை நினைத்து வேலை செய், அதுதான் ரெனன்சியேஷன் அப்படின்னு. இதுதானே இந்த தமிழ்ல போட்டிருக்கேன். ஓகே ஓகே சரி, அதேதான் இங்க தமிழ்லையும் போட்டிருக்கேன். வேலை பொருந்தல், அர்ஜுனன் துறப்புப்படி ஞானம் மற்றும் வேலை பொருந்தல். ஓகே, இப்ப வந்து ஏக்கம் அதான் ஒரே ஒண்ணு சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும், வேலை பண்ணணுமா வேண்டாமா? ஓகே, நம்ம இதெல்லாம் பார்த்து இப்போ ஸ்லோகாலாம் படிக்க வேண்டாம், சும்மா ஒரு என்ன மீனிங் கொடுத்துருப்பாரு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் இதுல என்ன சொல்ற? ஓ ஜனார்தனா கேசவா, வை டு யூ வாண்ட், தமிழ்ல போடல இல்லையா, பரவாயில்ல இல்லையா, இங்கிலீஷ்ல படிச்சோம்னா புரியும் இல்லையா எல்லாருக்கும். சும்மா ஒரு ரிவிஷன் தானே பண்ணிட்டு இருக்கோம். அப்ப ஏன் என்ன வந்து இந்த மாதிரி வார்ஃபேர்ல வந்து இப்ப ஈடுபடுத்த சொல்றீங்க? இதுல எவ்வளவு இது என்னது உயிர் சேதம் எல்லாம் அடைகிறது, இந்த மாதிரி பயன்படுத்தி ஏன் சொல்றீங்க? இஃப் யூ திங்க் தட் இன்டெலிஜென்ஸ் இஸ் பெட்டர், நல்லா புத்தி யூஸ் பண்றவங்க கண்டிப்பா இந்த இழிவு செயல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு? இல்ல, அதுக்கு இவர் இன்னும் கண்டினியூ பண்றேன், என்னோட இன்டெலிஜென்ஸ்லாம் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிருக்கேன் நான், எனக்கு வந்து உங்களோட என்ன நீங்க சொல்றீங்க எனக்கு வந்து புரிய மாட்டேங்கிறது, அதனால ஏக்கம் வதா, நீங்க ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, நான் பண்ணணுமா வேண்டாமா அந்த மாதிரி கேட்கிறேன். ஏக்கம் வதா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது, அதனாலதான் திரும்பி சொல்றேன். ஒரே ஒண்ணு சொல்லுங்க, பண்ணணும் பண்ணக்கூடாது அந்த மாதிரி சொல்லுங்க. இப்ப இதை போட்டுக்கலாம், திஸ் வே தட் வே த அதர் வே, இந்த 3 இதுவும் போட்டா எங்க போவோம்? கன்ஃபியூஸ்ட். அப்ப பகவான் அவர் கேட்கிறார். அடுத்தது என்னது? இது பார்த்தோம், நிஷ்காம கர்ம யோகா, நமக்கு வேண்டி பண்ணாம பகவானை நினைத்துட்டு பண்ண. அதை பார்த்து இப்போ பகவான் என்ன சொல்ற? I have already explained that there are 2 classes of men. 2 type of people இருக்காங்க who try to realize the self.
புரிஞ்சுக்கிறவங்க, தான் யாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. சம் ஆர் இன்க்ளைன் டு அண்டர்ஸ்டாண்ட் இட் பை எம்பிரிக்கல் பிலாசபிக்கல் ஸ்பெகுலேஷன். அதான் அந்த அத்வைத்திக் பிரின்சிபல்ல எல்லாம் மனசுல எல்லாம் கொஸ்டின் ஆன்சர் அந்த இதெல்லாம் அனாலிசிஸ் பண்ணி அவங்க புரிஞ்சுப்பாங்க. அண்ட் அதர்ஸ் எப்படி பண்ணுவாங்க, வேற மக்கள்லாம் எப்படி பக்தி நல்ல பகவானை பக்தி பண்ணி அவங்க பகவானை புரிஞ்சுக்கிறாங்க. அது இது எப்படி சாங்கிய பிலாசபிக்கல் ஸ்பெகுலேஷன், மைண்ட்ல நல்ல கால்குலேஷன் அனாலிசிஸ் எல்லாம் பண்ணி பண்றாங்க. அது அவங்க ஒரு பாதை எப்படி மறைமுகமான பாதை, அவங்களும் இலக்கு என்னது கிருஷ்ணரை தான் அடைவாங்க. ஆனா அது மறைமுக பாதை. நம்ம இஸ்கான்ல ஃபாலோ பண்றது என்னது நேரடி பாதை. ஏன்னா டைரக்டா நம்ம பக்தியில ஆரம்பிச்சோம். அப்ப அந்த பக்தியில நம்ம அந்த பாதை நீண்டு போயிட்டு இருக்கும். ஆனா அது சாஃப்டா இருக்கும், சீக்கிரம் போய்விடலாம். இது எப்படி இந்த சாங்கிய யோகா அது தனிப்பட்ட முயற்சியை சார்ந்திருத்தல். அவா எப்படி ஒருத்தர் இம்ப்ரூவ் பண்ணிட்டு வராங்களோ அவளை பொறுத்து இருக்கு. இங்க அப்படி இல்ல, எல்லாரும் சேர்ந்து பஜனை பண்றோம், எல்லாரும் சேர்ந்து நாமம் சொல்லணும். அந்த மாதிரி எல்லாரையும் கூட்டோட நம்ம கூட்டின்னு போயிடுறோம். கிருஷ்ணனின் கருணையின் மீது சார்ந்திருத்தல், சுப்ரீம் 2.61 மீது முழுவதுமாக சார்ந்திருக்கும் செயல்முறை. ஃபுல்லா பகவானோட மர்சிக்கு நம்ம எல்லாருமே ஜப்பா பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாம் ஸ்டார்டிங்கே பக்தி யோகால ஆரம்பிச்சோம். இங்க வெற்றியின் உறுதியற்றது. வெற்றி கிடைக்கும்னு அவ்வளவு உறுதியா சொல்ல முடியாது. ஆனா இங்க 100% கேரண்டி. இப்ப நாம ஜபம் சொல்ல சொல்ல பாவங்கள் எல்லாம் போயிடும். அந்த மாதிரி ஒரு சக்சஸ் இங்க கேரண்டி இருக்கு. அப்புறம் இங்க எப்படி பரிந்துரைக்கப்பட்ட கடமையின் மூலம் ஆரம்ப சுத்திகரிப்பு தேவைப்படுகிறது. ஒரு அந்த பக்குவ நிலைக்கு வரணும்னா கொஞ்சம் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த ஒரு பக்குவம் கொண்டு வரதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்ப ஆரம்ப நிலையில அவன் தடுமாறி போயிடுவான். அப்ப அதை சுத்திகரிப்பு அங்க தேவைப்படுது. இங்க அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. முடிவுகளும் அர்த்தங்களும் ஒரே மாதிரியானவை. கிருஷ்ண உணர்வு என்பது தூய்மைப்படுத்தும் செல்வம். கிருஷ்ண உணர்வுதான் இருக்கணும். எண்டு பாட்டா இருக்கட்டும் இல்ல ஸ்டார்டிங்கா இருக்கட்டும், நம்ம அதுலதான் ஆரம்பிக்கிறோம். எண்ட் அண்ட் மீன்ஸ் ஆர் த சேம். கடைசியில நம்ம சொன்னோமே இப்போ சர்வீட்டர் ஆஃப் த லார்ட். நம்ம பகவானோட உலகத்துக்கு போனாலும் என்னது அங்கேயும் பக்தி காட்டி அங்கேயும் சேவை தான் பண்ணணும். ஸ்டார்டிங்ல என்னது அதேதான், பக்தியும் பண்ணணும் சேவை. இப்ப நமக்கு எண்டும் முதலமும் எண்டும் ரெண்டு சேம் தான். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இட் செல்ஃப் இஸ் பியூரிஃபிகேட்டரி ப்ராசஸ். அப்ப கிருஷ்ணா கான்சியஸ் பக்தியோட பண்ணணும். அப்புறம் 3.4 பார்த்தோம், நாட் பை மியர்லி அப்சைனிங் ஃப்ரம். அந்த மாதிரி பக்தி யோகத்தை நம்ம பண்றதுதான் சிறந்ததே தவிர இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாம அப்சைனிங் ஃப்ரம் ஒர்க் கேன் ஒன் அச்சீவ். அந்த மாதிரி அச்சீவ் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் நாட் போட்டுட்டார். நாட் பை மியர்லி அப்சைனிங் ஃப்ரம் ஒர்க் கேன் ஒன் அச்சீவ் ஃப்ரீடம் ஃப்ரம் ரியாக்ஷன். இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாம இந்த மாதிரி உட்கார்ந்து பகவான் நினைத்து பண்றதுல அந்த மாதிரி நமக்கு இது என்னது ரியாக்ஷன் கிடைக்காது. அந்த மாதிரி இல்லை. நார் பை ரினன்சியேஷன் அலோன் கேன் ஒன் அட்டைன். இல்ல இது இந்த மாதிரி பண்ணினாதான் இலக்கு சீக்கிரம் அடைவாங்களா, அந்த மாதிரி கிடையாது. இவர் என்ன பண்றார், யோகா தான் பண்ணிருந்தார். கண்ணெல்லாம் அந்த மூக்கு இதுல குருவத்துல பார்த்துட்டு அந்த மாதிரி உட்கார்ந்துட்டு அவர் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு உட்கார்ந்தாங்க. இலக்கு அதே தான், ஆனா அவங்க பாதை கடினமாக இருக்கும். Everyone is forced to act helplessly according to the qualities he has acquired from the modes of material nature. ஒருத்தருக்கும் ஒரு மாதிரி குணங்கள் அஃபெக்ட் பண்ணுது. சில பேர் ரொம்ப தமோ குணத்தையே சோம்பேறியா இருப்பாங்க, இங்கேயும் வரமாட்டா போகமாட்டா வீட்லயே படுத்துட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் எழுப்பி கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் அப்ப நம்ம ஒரு நேச்சரோட தான் பிறந்திருக்கும். அப்ப அதை கல்குலேட் பண்றோம். Therefore, no one can refrain from doing something, not even for a moment. அதனால சத்துவகுணமோ ரஜோகுணமோ தமோகுணமோ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு தான் இருப்போம். தமோகுணத்துக்காரன் ஒண்ணு பண்ணலன்னு தூங்கிட்டாவது இருப்பான், அவனை எழுப்பவும் முடியாது. சோ அவன் ஏதாவது சம்திங் இந்த பௌதிக உலகத்தை வந்ததுனால இந்த முக்குணங்கள்ல ஏதோ ஒண்ணு தாக்கிண்டேதான் இருக்கும். வெளிப்படுறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் இது ஒரு அனாலிசிஸா கொடுத்துருக்கேன். இவ்வளவு டீட்டெயில் பார்க்கணும். நம்ம ரொம்பவே டீட்டெயில் படிச்சதுனால அது ஸ்கிப் பண்ணலாம். அப்புறம் ஒன் ஹூ ரெஸ்ட்ரெயின் த சென்சஸ், கண்ட்ரோல் பண்ணணும். சென்சஸ் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணணும். இவர் தான் காவி உடை உடுத்திட்டு இருக்கார், தாடி எல்லாம் வளர்த்திட்டு. ஆனா அவருக்கு புலனின்பத்துல இருந்து அவருக்கு விடுபட முடியறது இல்லை. சிகரெட் கையில இருக்கு, மொபைல் இருக்கு. அவளும் பௌதிக இதுல ஆசையே வச்சுக்க கூடாது. மொபைல்லாம் அவளுக்கு அவசியமே இல்லை. யாரை பத்தி என்ன தெரிஞ்சுக்கணும், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு மொபைல் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் இந்த புலனின்பத்துக்கு தான் சிகரெட் எல்லாம் குடிச்சிட்டு. சோ இவங்க எல்லாம் போலி மனிதர்கள், இவாளெல்லாம் நம்ப கூடாது. Certainly deludes himself and is called pretender. இது வரும் மித்யாச்சாரானா என்னது வேணா கொஸ்டின் வரலாம். என்ன அடிக்கடி இது சொல்லுவாங்க. மித்யாச்சாரனாக்கா வளம் போலி மனிதர், பிரிட்டெண்டர். அப்புறம் என்னது, on the other hand, if you are sincere, if a sincere person tries to control the active sense, நல்ல புலன் எல்லாம் அடக்கிண்டு மைண்ட் அடக்கிண்டு கர்ம யோகா கிருஷ்ணா கான்சியஸ்ல நல்ல கர்மானா என்னது வேலை செய்யறான். நல்ல பகவானு சேவை பண்றது, நல்ல பகவான் ஒரு தியானத்திலே பகவானுக்கு எல்லாம் சேவை பண்றான். அந்த மாதிரி உள்ள என்னது வித்தவுட் அட்டாச்மெண்ட். இதனால எனக்கு என்ன கிடைக்கும் அந்த மாதிரி இல்லாம பகவானுக்கு வேண்டி எல்லாம் செய்யும் போது அவன் தான் சுப்பீரியர்.
அப்படி இது ஒரு அனாலிசிஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. நம்ம அதெல்லாம் கிராஸ் பண்ணியாச்சு. இப்போ பெர்ஃபார்ம் யுவர் பிரிஸ்கிரைப்ட் டியூட்டி ஃபார் டூயிங் சோ இஸ் பெட்டர் தென் நாட் டூயிங் எனி ஒர்க். அதனால உனக்கு என்ன பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் என்ன உண்டோ அதை நீ கண்டிப்பா பண்ணணும். ஒண்ணும் பண்ணாம இருக்கிறதுக்கு உனக்கு கடமை என்ன உண்டோ அதை பண்றதுதான் மேல் அப்படின்னு. இப்ப அர்ஜுனனுக்கு என்ன சொல்ற, உனக்கு இப்போ என்ன கடமை இருக்கு, சண்டை போடுறது, அப்ப சண்டை போடு. அப்ப நமக்கு என்ன அதுல இருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம், ஒரு ஸ்லோகம் நமக்கு புரியறதுக்கு தான் எல்லாம் கொடுத்துருக்கு. நமக்குன்னு ஏதோ ஒரு கடமை விதிக்கப்பட்டிருக்கு, அப்ப நம்ம அதை ஆசையா பண்ணிதான் தீரணும். One cannot even maintain one's physical body without work. வேலை செய்யாம ஒருத்தனாலையும் இருக்க முடியாது. ஏன்னா அந்த ஆத்மா ரொம்ப ஆக்டிவ். நம்ம உடம்ப வச்சு அதை ஆக்டிவ் ஆக்ஷன் பண்ண வச்சுட்டே இருக்கும். அது இந்த உடம்புல இருந்து வெளியில போனாதான் நம்ம இன்ஆக்டிவ் ஆயிடுவோம். இல்லாட்டா அது பாட்டு நம்மள ஏதோ கேட்க சொல்லும், பார்க்க சொல்லும், அந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கும். எஸ். அடுத்தது ஒர்க் டன் as a sacrifice for விஷ்ணு. ஆனா என்ன மாதிரி வேலை பண்ணும், வேலை பண்ண வைக்கும் அது. ஆனா என்ன மாதிரி வேலை பண்ணும், பகவானுக்கு வேண்டி எல்லா சேவைகளை பண்ணணும். அதர்வைஸ் ஒர்க் காசஸ் பாண்டேஜ் இன் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட். நம்ம பகவானுக்கு வேண்டி அக்கர்மா மாதிரி வேலை பண்ணும்போது நமக்கு பாவம் வராது, புண்ணியம் வராது. அப்படி அந்த இது என்னது, நமக்கு அந்த நிலையில போயிட்டு இருப்போம். இல்லாட்டா என்னாகும், பாவ செயலையும் இன்வால்வ் ஆயிடும், புண்ணிய செயலையும் இன்வால்வ் ஆகும். அதனால என்னது, அனுபவிக்கணும். அதெல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பி இந்த உலகத்தை பிறப்போம். அதனால பகவானுக்கு வேண்டி சேவை செய்யும்போது பாண்டேஜ்ல இருந்து விடுபட்டு விடுவோம். இந்த பாண்டேஜ் என்னது, ரஜோகுணம் தமோகுணம்லாம் விட்டு விடும். Therefore, O son of Kunti, perform your prescribed duties for his satisfaction. For பகவானோட சாட்டிஸ்பாக்சனுக்கு நீ எல்லா வேலையும் செய். And in that way, you will always remain free from bondage. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு குணங்கள் என்ன, பாவம் புண்ணியம்னா ஒண்ணு அண்டாது. சாரி, இது வந்து அனாலிசிஸ். இது அப்படிதான். எக்ஸ்டெண்டட் யோகா லேடர். இது பக்தி யோகா. இது ஃபர்ஸ்ட் என்னது, இது போட்டு அனிமல் லைஃப். எல்லாரும் சாப்பிடுறோம், தூங்குறோம், நம்மளும் அனிமல் லைஃப்ல தான் இருந்துட்டு இருக்கோம். சில இவ்வளவு நாளா ISKCON வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் பக்தி பண்ணிருக்கோம். என்னது, அனிமல்ஸ்க்கு என்னது பக்தி பண்ண தெரியாது. அப்ப நம்மளும் அந்த மாதிரிதான் இருந்திருக்கோம். புலன் இன்பத்துக்கு வேண்டி வேலை பண்றோம். அதுவும் அதுதான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னு. வேற ஏதாவது அட்டாக் பண்ண வருது, அதுவும் ப்ரொடெக்ட் பண்ணணும். நம்மளும் அதுதான் நம்ம என்ன பண்றோம், அந்த மாதிரி இல்ல. ஃபியூச்சருக்கு எல்லாம் நமக்கு சேர்த்து வைக்கணும், வீடு வாங்கி வைக்கணும், பசங்களுக்கு வீடு வாங்கணும், நிறைய பேங்க் பேலன்ஸ் வச்சுக்கணும். நாளைக்கு எனக்கு உடம்பு முடியாம வந்து எனக்கு யாரு ஒருத்தர் பண்ணி கொடுப்பா, நம்ம அதுக்கெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். நம்மளே ப்ரொடெக்ட். பகவானை நம்புறது கம்மி, பாக்கியெல்லாம் நம்ம அந்த மாதிரி ஒரு அனிமல் லைஃப் தான் நம்ம வாழ்ந்துருக்கோம். அதுல முள்ளா வந்து நம்ம கர்மகாண்டனா செயல்கள்லாம் பண்றோம். தன்னோட திருப்திக்கு தான் பண்ணிட்டு இருப்பான். அப்போ அதுல இருந்து எப்படி சகாம கர்ம யோகான்னு வரும்போது ஒரு நல்ல காரியங்கள் பண்றோம். ஆனா என்னது, திரும்பி எனக்கு வேண்டி நான் நல்ல காரியம் பண்றேன், நிறைய இது பண்றேன். என்னது, நம்ம ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்றேன். ஏன் நான் அந்த லட்சுமி ஸ்லோகம்லாம் சொன்னா எனக்கு பணம் வரும், நான் அந்த ஸ்லோகம் சொல்றேன், அது பண்ணினா எனக்கு வரும். இந்த விரதம், இப்போ இன்னைக்கு சிவராத்திரி விரதம், நேற்று ஏகாதசி விரதம், என்னதுக்கு பண்றேன், எனக்கு நல்லது வரும். எனக்கு அந்த மாதிரிதான் ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அனிமல் லைஃப் ஒண்ணும் தெரியாது, அது மாதிரி இருந்தாங்க. அப்புறம் கர்மகாண்டம் ஏதோ பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் எனக்கு வேண்டி ஃப்ரூட்ஸ் ஆஃப் ஒர்க், எனக்கு வந்து அதுல வந்து எனக்கு இஃபெக்ட், அதோட நம்ம வேலை செய்யறதுக்கு எனக்கு பேமெண்ட், வெல்த் எனக்கு வரணும். அதுல இருந்து மேல படிப்படியா போயிட்டு அவன் எந்த நிலையில போறான், நிஷ்காம கர்மம். இல்லை, நான் எனக்கு வேண்டி பண்ணல, பகவானுக்கு வேண்டி பண்றேன். அவர் பார்த்து எனக்கு என்ன பலன் உண்டோ அது மாதிரி கொடுப்பார். அப்ப நான் எது பண்ணினாலும் பகவானை நினைத்துன்னு பண்றேன். அதுல இருந்தா ஞான யோகா பிறக்கிறது. அவனுக்கு என்னது, ஞானம் வருது. நோ ஒர்க் அப்படின்னா என்னது, நான் என்ன வேலை பண்ணாலும் அது பகவானுக்கு சார்ந்து பண்றதுனால அவன் ஒன்னும் வேலை செய்யாத நிலையில தான் இருக்கான். அதுல உனக்கு அட்டாச்மெண்டே இருக்காது. என்னது, we will accumulate knowledge. இப்ப நம்ம எல்லாம் பகவத்கீதா படிக்கிறோம் இல்லையா, என்ன பண்றோம், we are accumulating knowledge பெறறோம். அதுல இருந்து என்னது, அது அந்த ஸ்டேஜ் இப்பதான் வந்திருக்கோம் நம்ம. அப்படின்னா என்னது, சன்ஷைன் ஸ்டேஜ் தான் இருக்கும். மெயின் பகவான் எங்க இருக்காரு, சன் பிளானட்ல இருக்கார். அது ஒரு எக்ஸாம்பிள் தான் அங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து போயிட்டு அஷ்டாங்க யோகா படிச்சு அதுல வந்து மிஸ்டிக் சித்திஸ், அந்த சித்திகள் இதெல்லாம் பண்றாங்களே, அது அஷ்டாங்க யோகா 6வது சாப்டர்ல இன்னும் டீட்டெயிலா கொடுத்துருக்கோம். அது வந்து எகெயின் அதுவும் இன்னும் இலக்குல போகல. நம்ம இப்போ சன் டிஸ்க்கு தான் போயிருக்கோம். அதுல இருந்து பக்தி யோகா நல்ல பக்தி பண்ணி எல்லாம் பண்ணும்போது என்னது, என்டர் சன் பிளானட். அப்பதான் நம்ம வந்து பகவான் இலக்குக்கு போயிட்டு இருக்கோம், கரெக்டான பாதையில அங்க போயிட்டு இருக்கோம். அப்போ பக்தி யோகா தான் நம்மள வந்து இன்னும் மேல் கொண்டு போகுமே தவிர பாக்கியெல்லாம் இப்ப நம்ம கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆயிட்டு இது வந்திருக்கோம். இது வந்து யோகால அதாவது ரொம்ப ஆருருக்ஷு அப்படி ஒரு பேர்லாம் இருக்கும். இங்கே போட்டிருக்கேன். திருப்தி விஷ்ணுவின் திருப்திக்காக செய்யணும். ஆருருக்ஷு போட்டிருக்கா, இருந்தா நான் காட்டி தரலாம், நானே மறந்து போயிட்டேன். ஓகே, அடுத்தது work done as a sacrifice Vishnu has to be performed, otherwise work cost. ஓ, இப்படி பண்ணணுமா? ஓகே.
இதேதான் திரும்பி திரும்பி எக்ஸ்பிரஸ் எலிவேட்டர், ப்ரோக்ரசிவ் யோகா லேடர், எக்ஸ்டெண்டட் யோகா லேடர். இல்ல அனிமல் லைஃப்ல இருந்து கர்ம காண்டா, சகாம கர்ம யோகா, நிஷ்காம கர்ம யோகா, ஞான யோகா, இது இப்ப நம்ம பார்த்தோமே அந்த மாதிரி எக்ஸ்டெண்டட் யோகா லேடர், ப்ரோக்ரசிவ் யோகா. இதேதான் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஓகே, அப்ப இததான் டைப் ஆஃப் கர்மா நம்ம பார்த்தோம். கர்மானது எந்த செயல் பண்றோமோ பொருள் தளத்தில் நல்ல வேலை, அவ்வளவுதான். நல்ல எதிர்வினைகளை கொடுக்கும். பகவான் இன்வால்வ் பண்றது கிடையாது. ஆனா நம்ம நல்ல வேலை பண்றோம், அதோட பலனும் கிடைக்கும். விகர்மானது கடவுளின் சட்டங்களை மீறி பண்றோம், அதோட இதுவும் கிடைக்கும், நமக்கு எதிர்வினையும் கிடைக்கும். ஆனா அகர்ம லெவல்ல நமக்கு பகவானை நினைத்து நம்ம எல்லா தியாகங்கள் என்ன பண்ணினாலும் எதிர்வினை நம்ம தாக்கவே தாக்காது. அதனால நமக்கு என்ன கிடைக்கும்? ஒண்ணுமே கிடைக்காது. அது அந்த மாதிரி அகர்மா நிலையில தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அது மாதிரி பண்ணும்போது நம்ம திரும்பி இங்கே பிறப்பு இறப்பு வராது. மாதாஜி, இந்த கர்மா, அகர்மா, விகர்மா அது மூணும் ஜஸ்ட் என்ன டிஃபரன்ஸ்னு மட்டும் ஒரே தடவை சொல்லுங்க மாதாஜி. கர்மா, அகர்மா, விகர்மா. கர்மானா ஒரு நல்ல செயல். இப்போ ஒருத்தர் இப்போ நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கோம், ஒருத்தர் கண்ணு தெரியல, வெயிட் பண்றாரு, எப்ப சிக்னல் வருது தெரியாது, சத்தத்தை வச்சு கண்டுபிடிச்சு இருக்கிறோம். நம்ம என்ன பண்ணலாம்? சரி, நான் கிராஸ் பண்ணும்போது உங்களோட கை பிடிச்சு நான் கொண்டு போலாம். இல்ல ஒரு வயசான ஆண்டி இருக்காங்க, அவங்க பேக தூக்க முடியல, நம்ம வழியில பாக்கணும், வழிப்படி ஏறணுமா, நான் உங்களுக்கு பண்ணி தரேன். இதெல்லாம் கர்மா. கர்மனானது நல்ல செயல். நல்ல செயல் பண்றோம், இதெல்லாம் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் கண்டிப்பா. கர்மா. ஓகே, அதோட ஆப்போசிட் என்னது? விகர்மா. விகர்மனா என்னது? செய்யக்கூடாத செயல்கள்ல நம்ம பண்றோம். அதுல என்ன வரும்? பாவ செயல்கள் வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் கர்மா, புண்ணிய செயல்கள் பண்றோம், அது புண்ணியம். விகர்மாங்கிறது பாவ செயல் பண்றோம், பாவங்கள்லாம் கிடைக்கும். அப்ப ரெண்டுத்துலயும் என்னது? அனுபவிக்கணும். புண்ணியம் இருந்தாலும் அனுபவிக்கிறோம். மேல் உலகத்துக்கு போயிட்டு அதை என்ன பண்ணும்? புண்ணியம் ஒரு அக்கௌண்ட்ல பேலன்ஸ் வச்சு 10,000 ரூபாய் வச்சு நம்ம பிக்னிக் போறோம். அவ்வளவுதான். அந்த 10,000 ரூபாய் கரைஞ்சே பிக்னிக் ரெண்டாவது சும்மா எவ்வளவு நாளைக்கு இருக்க முடியுமோ இருக்கலாம்னு சொல்லிட்டு போறோம். கடைசியில ₹1 பேலன்ஸ் கம்மியாச்சுன்னா திரும்பி வீட்டுக்கு வந்துருவோம். அந்த மாதிரிதான் பிக்னிக் போற போல. அப்போ திரும்பி அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணும், திரும்பி சேர்த்து வச்சு நம்ம பிக்னிக் போற போல. சோ இந்த கர்மாங்கிறது புண்ணிய அக்கௌண்ட். விகர்மா பாவ அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிடுறது. ஆனா நம்ம என்ன பிரிஸ்கிரைப் பண்றோம்னா அகர்மா லெவல்ல பண்ணணும். அகர்மான வேலை பண்றான், எல்லாம் பகவானை நினைத்தன் பண்ணணும். நம்ம என்ன வேலை பண்ணாலும் பகவான் அதோட என்னது ரிசல்ட் என்னது அதுவும் பகவான் பார்த்துப்பாரு. இப்ப படிக்கிற குழந்தைகளா இருந்தா என்ன பண்ணலாம்? படிச்சுட்டு இருப்பாங்க, நல்லா படிக்கணும், அதனால மார்க் வரணும், அட்மிஷன் கிடைக்கணும், அந்த மாதிரி ஆங்ஸைட்டியே வேண்டாம். அது அப்ப என்ன ஆயிடும்? கர்மா நிலைக்கு சொல்லி விட்டுடும். நமக்கு அதெல்லாம் பண்ண வேண்டாம். அகர்மா நிலையில பகவானை நினைத்துன்னு பண்ணுவோம். நம்ம என்ன வேலை பண்ணாலும் ஒரு தானம் கொடுக்குறோமா, பகவானுக்கு ஒரு கும்பிடு போட்டு நீ கொடுத்துருக்கப்பா, அது நீ இப்ப எனக்கு பிச்சையா கொடுத்ததுல நான் கொஞ்சமா என்னால் முடிஞ்சதை தானம் பண்றேன். எல்லாம் அந்த மாதிரி பகவானை நினைத்து பண்ணும்போது என்ன ஆயிடும்? அது செயலற்ற தன்மை. அது நீங்க ஒர்க்கே பண்ணல, நீங்க கொடுக்கவும் இல்ல, அவர் வாங்கிக்கோ இல்ல, அந்த மாதிரி நீங்க ஒண்ணுமே கொடுக்கல, பரவாயில்ல, கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கர்மா வரதை விட ஒரு ஃப்ளூட்டிவ் ஆக்டிவிட்டி வரதை விட ஒரு புண்ணியம் வரதை விட வராம இருக்கிறது நல்லது. சோ அந்த மாதிரி அகர்மா லெவல்ல நம்ம பண்ணிட்டே இருப்போம். அது என்னது? செயலற்ற தன்மை. அதுல இன்னும் பேரானந்தம், ஆன்மீக உலகம் நமக்கு கிடைக்கின்றது. கர்மா பண்ணும்போது என்னாகும்? புண்ணிய செயல்தான், இன்பம் கிடைக்கும், ஆனா மறுபிறவியும் கிடைக்கும். ஏன்னா இன்பம் எல்லாம் அதோட அக்கௌண்ட் எல்லாம் நல்லா மேல் உலகத்தை போயிட்டு அனுபவிச்சுட்டு திரும்பி இங்க உலகத்தை படுப்போம். விகர்மானா பாவ செயல்கள் பண்ணி அதனால இதெல்லாம் கீழ் உலகத்தை போய் அனுபவிச்சுட்டு அதெல்லாம் அனுபவிச்சு எல்லாம் முடிச்சப்பறம் அந்த அக்கௌண்ட்ல க்ளோஸ் ஆனப்பறம் திரும்பி மறுபிறவி. கண்டிப்பா பொறுப்பாருங்க, 2 பேரும் பொறுப்பா. ஆனா அகர்மா லெவல் பகவத்கீதா இந்த நேரம் படிக்கிறது, பாகவதம் படிக்கிறது, பகவானை நினைத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். என்ன செயல் பண்ண அவனும்னா பாக்குறது சேமா, அவனும் ஆபீஸ் போவோம், இவளும் ஆபீஸ் பண்ணிட்டு இருப்பான். ஆனா இவன் மனசுல எப்படி இருக்கும்? எது பண்ணாலும் நான் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றேன், என்ன பண்றேன் எல்லாம் பகவான் என்னை வழிவிட்டு இருப்பாரு, பகவானுக்கு வேண்டி செய்ய. அந்த மாதிரி பண்ணும்போது அது அகர்மா லெவல். அதுல அவனுக்கு பேரானந்தம் கிடைக்கும், செயலற்ற தன்மை. அவன் ஒன்னும் செயல் செய்யாது. அதான் ஒரு ஸ்லோகம் வரும், கர்மா அகர்மா விகர்மா எல்லாம் வந்துட்டே இருக்கும். ரொம்ப இத ட்விஸ்டிங்கா இருக்கும், கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கு. இதுதான் அகர்மா. இப்ப இதுல புரிஞ்சது இல்லையா மாதாஜி? மறுபிறப்பு இல்ல மாதாஜி, இந்த இது அகர்மால பலன் எல்லாம் அவருக்கு கொடுக்கறது வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் பலா. அப்படி அகர்மா பண்ணும்போது நம்ம திருப்பி மோட்சத்துல போயிடுவோம், திருப்பி பிறக்க மாட்டோம். புண்ணியம் செஞ்சா திரும்பி வந்துருவோம், பாவம் செஞ்சாலும் திரும்பி வந்துருவோம். ஆனா இதுல நம்ம அவரோடய போய் அங்க போயிடுவோம், நம்ம அந்த கோலோகத்துக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே திரும்பி கன்ஃபியூஸ் ஆக வேண்டாமே. இல்ல கன்ஃபியூஸ் ஆகாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
அப்புறம் என்னது இப்ப செக்ஷன் சிக்கு போலாம். அதுல என்ன கொடுத்துருக்கு? இந்த பிகினிங் ஆஃப் கிரியேஷன் the lord of all creatures sent forth generations of men and demigods along with sacrifices for Vishnu. நிறைய விஷ்ணுக்கு எல்லாம் இது தானம் தர்மம் என்னது அந்த பூஜை பண்றதுக்குள்ள நிறைய மனுஷால எல்லாம் அனுப்பினார். எவ்வளவு வச்சு 20 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் பார்க்கலாம். And blessed them, saying, be thou happy by this yajna, because its performance will bestow upon you everything desirable for living happily and achieving liberation. அப்படின்னா பகவானுக்கு என்னெல்லாம் செய்யறோமோ கண்டிப்பா வந்து டெமிகாட், எஸ்பெஷலி டெமிகாட்ஸ், இதுல டெமிகாட் போடல, பகவானுக்கு என்னெல்லாம் நம்ம செய்யறோமோ அதுக்கெல்லாம் நமக்கு வந்து இது கிடைக்கும், ஒரு பிளெஸிங்ஸ் கிடைக்கும். இனிமே வந்து நல்லா வாழ்வாய், உனக்கு வந்து லிபரேஷன் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்றேன். இதுதான் டெமிகாட் இங்க வருது. இந்த டெமிகாட்ஸ் சில பேர் எல்லாம் டெமிகாட வழிபடுறாங்க இல்லையா? பகவான் வழிபட்டாலே போறோம். ஆனா அவங்க வந்து ஒரு பிரத்யேகம் ஒரு டெமிகாடியா வழிபடுறாங்க. சோ இந்த டெமிகாட்ஸ் பீங் ப்ளீஸ்ட் பை சாக்ரிஃபைஸ், அதான் முன்னாடி இவ்வளவு கிளியரா இல்ல. அப்ப இந்த மாதிரி தேவர்கள் எல்லாம் வழிபடும் போது என்னது, தேவர்கள் சந்தோஷப்படுவாங்க. நீங்க என்ன வேண்டுறவங்களோ அதெல்லாம் கொடுப்பாங்க. ஒரு ஐயப்பனை வேண்டி நம்ம ஏதோ பண்றோம் அப்படின்னா ஐயப்பன் ஏதோ கொடுப்பார். லட்சுமி தேவினா லட்சுமி தேவி பணத்தை கொடுப்பா, சரஸ்வதி தேவி ஞானத்தை கொடுப்பா. அவளுக்கு அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்கா. கண்டிப்பா அவங்க வந்து சந்தோஷம் அடைந்து அவங்க வந்து நமக்கு கிடைக்கும். கோஆபரேஷன் பிட்வீன் த டெமிகாட் அண்ட் நமக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கும். அதனால நமக்கு வந்து நமக்கும் நல்லா வளைஞ்சு நம்மளும் நல்லா ப்ராஸ்பர் ஆகும், அவளும் சந்தோஷமாவா. இவன் இந்த வழிபடுறானே, நான் கொடுத்தேன், இவனும் வாங்கிட்டேன், இந்த தேவி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட், அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அதனால இன்டராக்ஷன் இருக்கிறதுனால எல்லாம் சரியாகும். அப்புறம் இந்த சைக்கிள் ஆஃப் சாக்ரிஃபைஸ் பார்த்தோம். இந்த டியூட்டிஸ் என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வேதத்துல எல்லாம் கொடுத்துருக்கு. யார் இதெல்லாம் கிரியேட் பண்ணது? பகவான் சொன்ன வார்த்தைகள் தான் இதுல எழுதியிருக்காரு. வேதம், சாமவேதம், யஜுர்வேதம். அதுல என்ன கொடுத்துருக்கு? என்னெல்லாம் கடமை பண்ணணும், என்னெல்லாம் யாகம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் பண்றாங்க. அதனால பண்றதுல ஒரு பலனும் இதெல்லாம் அதை எழுதியிருக்கு. என்ன பாவம், என்ன இது கடமை பண்ணா உங்களுக்கு என்ன புண்ணியம் கிடைக்கும், புண்ணியம் மாத்திரம் இல்ல, என்ன அதோட இது ரியாக்ஷன் கிடைக்கும், அதெல்லாம் போட்டிருக்கு. அதான் புத்திர காமிஷ்டி யாகம், அப்ப அந்த யாகம் பண்ணா உங்களுக்கு புத்திரம் கிடைக்கும், அந்த மாதிரி நிறைய இருக்கு. அப்ப அதெல்லாம் இது பண்ணும்போது என்ன ஆகும், இந்த மாதிரி தியாகம் யாகங்கள் எல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும், கிளவுட்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி மழை வரும். ஏன்னா இது எல்லாம் டெமிகாட்ஸ் எல்லாம் ஹாப்பி, வருண பகவான் எல்லாம் ஹாப்பி. அப்ப என்ன, ஆஹா இவன் என்ன இவ்வளவு பூஜை பண்றானே, மழை பெய்யறேன், மழை வந்து பெய் வைக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, தானியங்கள்லாம் விளையும். இந்த தானியங்களால நம்ம வந்து சமைச்ச உணவெல்லாம் பண்ணலாம், நம்ம வாங்கி இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் என்ன பண்ணலாம், திரும்பி பகவானுக்கு ஒரு தேங்க்ஸ் கிவிங்கா அவருக்கு வந்து அர்ப்பணம் பண்ணி அதை வந்து நம்ம உண்ணணும். ஸோ இது வந்து இட்ஸ் லைக் சைக்கிள் ஆஃப் சாக்ரிஃபைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். ஐ ஹோப் திஸ் இஸ் கிளியர் இல்லையா மாதாஜி எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. புரியுதுங்க மாதாஜி, புரியுது மாதாஜி. டெமிகாடுக்கு பண்ற எல்லா வகையான இதுவும் அது அப்படியே நேரா கிருஷ்ணருக்கு தானே போகுது அப்படிதான் சொல்றாங்க இல்ல மாதாஜி? ஆனா சிறிய புத்தி உடையோர், அதான் பிரபுபாத எழுதுறாரு, சிறிய புத்தி தெரிய மாட்டேங்கிறது. அப்ப அவ என்ன நினைக்கிறா, அதான் வந்து நான் குழந்தைகள் சொல்ல மாதிரி கிருஷ்ணா இஸ் பிரின்சிபல், பாக்கி எல்லாம் டெமிகாட்ஸ் எல்லாம் லைக் யுவர் கிளாஸ் டீச்சர்ஸ், டிபார்ட்மெண்ட் ஹெட் மாதிரி. அப்ப நம்ம யாரும் அப்ரோச் பண்றோம், டெமிகாட்ஸ் அப்ரோச் பண்ணி எனக்கு அது வேணும், எனக்கு லேட்டா வருவேன், நான் வந்து லீவ் எடுக்கணும் அப்படின்னு. அப்ப அந்த பிரின்சிபல் இருந்து நாட் ஒன்லி தட், என்னைய கேட்டாலும் பிரின்சிபல் இருந்து பர்மிஷன் வாங்கிதான். இந்த டெமிகாடுக்கு வேற ரைட்ஸ் கிடையாது, எல்லாம் மேல இருந்த ஓனர்ல இருந்தா அந்த மாதிரி. சோ ஆனா நமக்கு தெரியறது இல்ல, நமக்கு அந்த பிரின்சிபல் because we don't approach principal. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், எனக்கு என்னோட கிளாஸ் டீச்சர் தான் இருக்காங்க, அவங்கதான் வந்து அந்த பார்ட்டிசிபேட் பண்ணோம், எனக்கு ஒரு இதுக்கு என்னது ஒரு காம்படிஷன் பார்ட்டிசிபேட் பண்ண டீச்சர், எஸ் ரிட்டன் யுவர் நேம், அதெல்லாம் நேம் எல்லாம் பிரின்சிபல்கிட்ட கொண்டு போய் அவங்கதான் எல்லாம் கரெக்ட் பண்ணி எல்லாம் கொடுக்குறாங்க. அப்ப ஓகே செலக்ட்னா நமக்கு என்ன தெரியுது, இந்த டெமிகாட் தான் எனக்கு எல்லாம் கொடுத்தாங்க, இவங்கதான் எனக்கு எல்லாம் பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க. அது சிறிய புத்தி உடையோ. ஆனா பகவத்கீதா படிக்க நமக்கு நல்லா புரிஞ்சு போயிடும், இவங்க பண்றாங்க, ஆனா அதுக்கு வந்து சாங்ஷன் பண்ணிருந்தது அந்த கிருஷ்ணர் தான். கிருஷ்ண சாங்ஷன் இவளுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கா. அது அந்த 4வது சாப்டர்ல வரும், அந்த கோலோக சாட்லாம் வரும். சிவ பகவானுக்கு எங்க உட்காத்தி வச்சிருக்காரு, அங்க அவரு மகாபலி எங்க உட்கார்ந்து இருக்காரு, இதெல்லாம் அந்த சாட்ல பாக்கலாம். இந்த மாதிரி இது சிறிய நமக்கு புத்தி அவ்வளவு கம்மியா இருக்கிறதுனால, ஆனா பண்ணக்கூடாது சொல்ல, நீங்க அந்த மாதிரி பண்ணும்போது டெமிகாடு சந்தோஷப்பட்டுப்பான், அவளே உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பான். ஆனா பிஹைண்ட் தட் நான் இருக்கேன், என்னோட சாங்ஷனால தான் பண்றாங்க, அது வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்ப கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் மாதாஜி முடிஞ்ச மட்டும் அந்த டெமிகாட்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்றது இல்ல, நேராவே நமக்கு அவரையே பெரியவரை தெரியுமா, பிரைம் மினிஸ்டர்ல நம்ம இவங்க கிட்ட ஏன் போனோம், நம்ம நேரா அங்க போயிடலாம், அவங்கள நம்ம ரெஸ்பெக்ட் பண்றது இல்ல அப்படி கிடையாது, நம்ம நேர்ல அங்க போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு டெமிகாட்ஸ் அவாய்ட் பண்றதுன்னு சொல்ல வேண்டாம், அந்த மாதிரி நம்ம கொஞ்சம்
கொஞ்சம் தூரமாவே இருந்தா நல்லது அப்படி இல்லையா சில மாதாஜி? சில பிரபுஜி எல்லாம் கரெக்டா இந்த மாதிரி நான் சூக்கா சொல்லி விட்டுருவேன். சில பேர் நோ வை யூ ஷுட் ப்ரே டெமிகாட் கிருஷ்ணா கரெக்டர் மாதிரி நம்ம சொல்ல வேண்டாம். நயமா சொல்லிப்பாங்க. அப்புறம் அவளுக்கு இந்த நாமஜபம் என்ன நம்ம கிளாஸ்ல போன எல்வன்ல ஒருத்தர் சொன்னார், இல்ல நாமஜபம்லாம் பண்றதுக்கு நேரம் இல்ல, பிகாஸ் நான் எல்லாம் ஜபிக்கிறேன், விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம், அந்த இது ஹனுமான் ஜெயந்தி எல்லாம் நான் படிச்சுட்டு இருக்கேன், இதெல்லாம் பண்ணிட்டு எனக்கு நாமஜபம் பண்றது டைம் கம்மியா இருக்கு. இஸ்கான்ல இருக்கும்போது என்ன, நீ நாமஜபம் பண்ணாலும் எல்லாம் அதை அடங்கிடுறது. நாமஜபம் எவ்வளவு எல்லாமே அண்ட் இட் இஸ் சிம்பிள் அண்ட் மோஸ்ட் இஃபெக்டிவ் ஜபம். ஆனா அது இம்மிடியேட்டா புரிஞ்சு வராது. ஏன்னா நம்ம புதுசா வந்திருக்கோம் இப்பதான். இன்னைக்கு நம்மளுக்கு என்னெல்லாமோ ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு வச்சுருக்கோம். நம்ம இவ்வளவு வருஷமா பண்ணாலும் ஒரேடியா நிறுத்திட்டு பண்ண முடியாது. பண்ணலாம், ஆனா என்ன புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் செடிக்கு வேர்ல தண்ணி ஊத்துற மாதிரி இல்லையா மாதாஜி? செடிக்கு வேர்ல தண்ணி ஊத்துனா கிருஷ்ணருக்கு, பூ இலையில எல்லாம் போடுறதை விட பெட்டர் நீ இது கிருஷ்ணரை பண்ணு, உடனே அதுக்கெல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு நமக்கு ஞானம் வந்ததுனால நம்ம we can do like that. நமக்கு நம்மளோட ஞானத்தை வச்சு நம்ம அந்த மாதிரி கிருஷ்ணரை இது பண்றது நமக்கு நல்லது அப்படிதான் தோணுது. சாப்பிடும்போது கண்ணுக்குன்னு சாப்பாடு தனியா கண்ணுக்கு இல்ல போது அங்க அது எப்படி எல்லாம் ஸ்ப்ரெட் பண்றதோ அது போல கிருஷ்ணருக்கு தண்ணி ஊத்திடும். மீன்ஸ் அந்த செடியில தண்ணி ஊத்துறது எப்படியோ அந்த மாதிரி கிருஷ்ணருக்கு பண்ணிட்டு போகிறோம். இது எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனா புரிஞ்சு வராங்களோ அவங்க அந்த மாதிரி இருக்கலாம். சின்னதுல இருந்தே அப்படி பண்ணிருக்கோம் இல்ல மாதாஜி? நிறைய சின்னதுல ஆதித்ய இருதயம் அது இது எல்லாம் பண்ணிட்டு தானே இங்க வந்திருக்கும் போது திடீர்னு இப்படி சொன்னா நிறைய பேர் கொஞ்சம் அது கொஞ்சம் ஒத்துக்க முடியாத மாதிரி இருக்கலாம். புரிஞ்சுட்டு பண்ணும்போது அவளுக்கே தெரிஞ்சு. அதனால யாரையும் பண்ணாதீங்க. நம்ம என்னண்டி பிரபுஜி ரொம்ப கிளியரா சொல்லிருக்காரு. யாரும் போஸ்ட் பண்ண, ஏன்னா இப்போத்த லெவல் என்ன எல்லாம் நான்வெஜ் சாப்பிட்டு இருப்பாங்க, டீ காஃபி இருப்பாங்க, எவ்வளவு டீ காஃபி கூடாது, நான்வெஜ் இஸ்கானுக்கே பெரிய கும்பிடுன்னு போயிட்டே இருப்பாங்க. அப்ப அவங்க அதனால நீங்க சாப்பிடுங்க, நோ ப்ராப்ளம் சொல்லி மெதுவா அவங்களே ஜப்பாலாம் பண்ணி மெதுவா அந்த சாஸ்வதா மாதாஜி, சாந்தி மாதாஜி எல்லாம் இருந்துட்டு இதெல்லாம் அப்போ முள்ள இன்ட்ரெஸ்ட் வரும். முள்ள இவங்க கூட இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணும், விரதம் இருக்கா, ஏகாதசி விரதம்னா ஒரு நாளைக்கு இருந்து பாக்குறேன், எனக்கு 15 நாளைக்கு ஒருக்கா வருது, இருந்து பாக்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு என்னால இருக்க முடியும்னா ஏன் 4 நாளைக்கு என்னால இருக்க முடியும்? அப்போ வாரத்துல ஒரு நாளைக்கு, அப்புறம் 4 நாளைக்கு அந்த மாதிரி நான்வெஜ் நான் அப்புறம் கம்மியா பண்ணி அப்புறம் ஒரு நாளைக்கு நான் சாப்பிடவே மாட்டேன். அந்த மாதிரி லெவலுக்கு அவங்க போயிடுவாங்க. இதெல்லாம் நான்வெஜ் அவங்களுக்கு அவ்வளவு ஈஸியா விடாது. கிருஷ்ணரை நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னாவே மாதாஜி நம்ம லைஃப்ல ஒவ்வொரு சேஞ்சஸா வந்துட்டே இருக்கும் மாதாஜி. அதுக்கு எக்ஸாம்பிள் நாங்க தான் மாதாஜி, எங்க ஃபேமிலி தான். பகவான எப்ப கீதையும் இது படிக்க ஆரம்பிச்சோமோ அப்ப இருந்தே எங்க லைஃப்ல நாங்க அப்படியே மேல போய்கிட்டே இருக்கோங்க மாதாஜி. நல்லது மட்டுமே தான் நாங்க பாக்குறோம், எங்களுக்கு கிடைக்குது. எல்லாமே நடக்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாது, கெட்டது நடக்கும். ஆனா என்னது அதுவும் நமக்கு நல்லதுக்கு தான் அப்படி நீங்க எண்ண ஆரம்பிச்சு மாதாஜி. அப்படி நடக்கும்போது நம்மளுக்கு புரியுது, இது கிருஷ்ணா நம்மளுக்கு ஒரு காரணத்துக்காக தான் கொடுத்திருக்காரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறோம் நம்ம. அதுதான் ஆக்சுவலி தூய பக்தி. நல்ல ஒரு கிருஷ்ணா கான்சியஸ்ல ஊறி போயாச்சுன்னு அர்த்தம். இதோ நம்ம இப்ப லெவல் 2ல தான் இருக்கோம், ஆனா அந்த பக்தி வந்தாச்சு உங்களுக்கு. அப்படி இதுல இருந்து இன்னும் படிப்படியா ஈஸியா போயிடும். ஆனா இப்போ ஆப்ஸ்டினேட்டா இருக்கிறவங்க இருக்காங்க, ஏன் பண்ணணும், ஏன் செய்யணும், அதுல என்ன கிடைக்கும் அப்படின்னா சரி அவங்களால இன்னும் எல்லாருக்கும் ஒரே பக்குவம் இருக்காது இல்லையா, அவங்க மெதுவா கொண்டு வரணும். அதுக்கு என்ன ஃபோர்ஸ் எல்லாம் பண்றது கிடையாது, நல்லது தானே வழி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நல்லதை எடுத்துக்கோம். இது மாதாஜி இன்னைக்கு சிவராத்திரி தானே, சிவராத்திரி தானே, சிவனை வழிபட மாட்டேன் பண்ணலாமே. அவர் தூய பக்தர், அவர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வைஷ்ணவா. அப்ப அவரை வழிபடக்கூடாதுன்னு எந்த யூஸ் பண்ணி போடலாம், அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவெல்லாம் ரொம்ப டாப் லெவல்ல இருக்காங்க. அப்ப அவங்க நம்ம லெவலுக்கு நீங்க எல்லாம் சிவ பூஜை பண்ணுங்க, விரதம் இருங்க, அவ எந்த சொல்ல போறேன், அவ அந்த வேற லெவல் தாண்டி போயாச்சு. அவளையும் கும்பிட வேண்டியதான், இவாளையும் கும்பிட வேண்டியதான், நோ ப்ராப்ளம். ஏன்னா சிவன் கடவுளுக்கு, கடவுளோட ஃபைனல் இவரு கிருஷ்ண பகவான். இவாளும் இதுதானே சப்டிவிஷன் தானே, இவாளையும் கும்பிடணும். இன்னைக்கு சிவன் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டி, அவன் கிருஷ்ணனோட டிவோட்டி, அவர் வைஷ்ணவா. அவரை எதிர்த்துட்டு அவரை பழிச்செல்லாம் நம்ம முன்னாடி போக முடியாது. அப்ப நம்ம பெரிய வைஷ்ணவ அபராதம். எல்லாருமே சேர்ந்துதானே மனிதர்களை படைச்சிருக்காங்க. துர்கை வாழலாம் சேர்ந்துட்டாங்க. ஆனா எல்லாம் டிஃபரெண்ட் லெவல் தானே வருது பிரம்மாண்டம்.
சோ இதுல என்ன கொடுத்திருக்கனாக்கா நம்ம வந்து நிறைய நமக்கு என்னெல்லாமோ கிடைக்கிறது. லட்சுமி தேவி பணம் கொடுப்பாங்க, இவங்க அதை கொடுப்பாங்க, இதெல்லாம். ஆனா இவங்களும் சந்தோஷமா இருக்காங்க, இவங்களும் சந்தோஷமா இருக்காங்க. ஓ இவங்க வந்து நம்மள பூஜை பண்றாரு. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பட் he who enjoys such gifts without offering them to the demigods in return certainly a thief. ஆனா என்னது, திருப்பி ரிட்டர்ன் வந்து பகவானுக்கு ஏதாவது நம்ம திருப்பி பண்ணணும். விரதம் மாதிரி இருந்து அவங்களுக்கு ஏதாவது கிடைச்சா பகவானுக்கு திருப்பி கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்காம ஏதாவது அவன் யூஸ் பண்றான்னு அவன் தான் மகா திருடன். பகவான்கிட்ட இருந்து கிடைக்கிறது, ஆனா திருப்பி பகவானுக்கு அவன் கொடுக்கறது இல்ல. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. Devotees of the Lord are Mathaji. Yes. இப்ப இந்த மாதிரி டிவோட்டிஸா இருக்கிறவங்களோட என்னது எல்லா பாவங்களையும் வந்து பிகாஸ் are released from all kinds of sin. அவங்க எல்லாம் விடுதலை ஆக்கிடுறாங்க. இந்த எல்லா சின்ஸ் அவங்க வந்து கமிட் பண்ற என்னெல்லாம் பாவ செயல்ல இருந்து விடுதலை ஆகுது. ஏன் அவங்க வந்து எல்லாம் அர்ப்பணம் பண்ண பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண சாப்பாடு தான் அவங்க சாப்பிடுறாங்க. which is offered first for sacrifice. Others who prepare food for personal sense enjoyment, they verily eat the sin. யாரு நமக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுறாங்க, பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். எப்போ என்ன பண்ணாலும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். அப்ப என்னது, நான்வெஜ் பண்ணா பகவானுக்கு ஆஃபர் பண்ண முடியுமோ? முடியாது. அப்ப என்ன பண்ணுவோம், சரி பகவானுக்கு ஆஃபர் பண்ணதான் சாப்பிடணும்னா முள்ள நான்வெஜ் பழக்கம் விட்டு போயிடும். சரி இல்ல, ஆனா வீட்டுல மனுஷன் அவளை சாப்பிட்டுமே, அவளுக்கு நான் பண்ணி போடுறேன், நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா நான் பகவானோட பக்தனா இருக்கேன், நான் பகவான் கொடுத்ததான் நான் சாப்பிடுவேன். முள்ள அவன் ஒரு ஆள் எப்படி போயிட்டானே அதை பார்த்து இன்னொருத்தாவோ, நீ வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தா தானே இருக்க, நாங்களாம் நினைச்சோம் நான்வெஜ் சாப்பிட்டுதான் ஸ்ட்ரென்த் வருது, நீ வெஜிடேரியனா இருந்து விட்டு கூட நல்ல ஸ்ட்ரென்த். மெதுவா அவங்களும் வந்து சேஞ்ச் ஆரம்பிப்பாங்க. இப்படிதான் வந்து ஒருத்தரா பக்தி வளர வளர எல்லாரும் சேஞ்ச் ஆயிடும். ISKCONல அப்படி சொல்றா, ரொம்ப ஃபோர்ஸ் பண்றா, இதெல்லாம் நம்ம நினைக்கிறது தப்பு. அவ கை பிடிச்சு அதெல்லாம் ஒன்றும் சொல்றது கிடையாது. அப்புறம் ஆல் லிவிங் பாடி சப்சிஸ்ட் ஆன் ஃபுட் ரெயின். நம்ம எல்லா உயிர் வாழிகளும் ஃபுட் வேணும், அவசியம் வேணும். அது எங்க இருந்து ப்ரொடியூஸ் ஆகுது? மழையில இருந்து தான் ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த மழை எப்படி வருது? யஜ்ஞங்கள் யாகங்கள் பண்ணிதான். அந்த யாகம் அதெல்லாம் எங்க எழுதியிருக்குன்னா பகவான் எழுதின அந்த புக்ஸ்ல எழுதியிருக்கு. என்னெல்லாம் பண்ணலாம், என்ன வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. இதுக்கு சம்பந்தம் இல்லை இந்த போஸ்டருக்கு. அப்புறம் ரெகுலேட்டட் ஆக்டிவிட்டிஸ் ஆர் பிரிஸ்கிரைப்ட் இன் வேதாஸ். வேதாஸ் அதுவும் என்ன மாதிரி எப்படி எல்லாம் இருக்கணும், காலையில இருந்திருக்கணுமா, எல்லாம் விதிவெடுக்கா எல்லாம் கொடுத்துருக்காரு. ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி are directly manifested from எல்லாம் டைரக்டா பகவான் கிட்ட இருந்து வந்ததுதான். Consequently, the all pervading transcendence is eternally situated in acts of sacrifice. அப்ப நம்ம என்னெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்றோம், அதுல எழுதிருக்கிற பிரிஸ்கிரைப் பண்ணினா போல நம்ம எது பண்ணாலும் அதுல எல்லாம் கிருஷ்ணர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர் சொன்னா போலதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அவருக்குதான் எல்லாம் போய் சேரும். அந்த மாதிரி நம்ம யாகம் யஜ்ஞம் என்ன பண்ணாலும் பகவானுக்கு தான். ஏன்னா ஓம்னு ஆரம்பிப்போம். அந்த ஓம் எதுல போறது? பகவானுக்கு தான் குறிக்கிறது, பகவானுக்கு போகும். அப்புறம் my dear Arjuna, one who does not follow in human life the cycle of sacrifice thus established by the Vedas certainly leads a life full of sin. அந்த வேதாஸ்ல கொடுத்திருக்கிற போல அந்த லைஃப் அவன் லீட் பண்ணலைன்னா கண்டிப்பா அவன் வந்து பாவ செயல்ல தான் ஈடுபட்டிருக்கான். லிவிங் ஒன்லி ஃபார் த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆஃப் த சென்சஸ். தனக்கு வேணும், என்னோட புல இன்பத்துக்கு நான் பண்றேன் அப்படின்னா அவன் வந்து பாவம் தான் பண்றான். இந்த லைஃப் வந்து வேஸ்ட். இந்த மாதிரி மனுஷ ஜென்மத்தை அவன் வேஸ்ட் பண்றான். அப்புறம் இது வந்து திரும்பி இது ரொம்ப டீட்டெயில நம்ம கொண்டு இதா எடுத்தா ஒரு நிமிஷம் செகண்ட் இதுக்கு போயிடுவேன். பாட்டும் பண்ணிட்டோம்னா தேர்ட் சாப்டர் முடிச்சிருக்கீங்க. அவங்க யாரா வந்துட்டாங்கன்னா சொல்லுங்க, அந்த கிளாஸோட யாரா வந்துட்டாங்கன்னா somebody should tell us. Part 2. Yes. இது வந்து விடுவிட நம்ம பார்ப்போம். இப்ப கொஞ்சம் பேசுறதுனால லேட் ஆயிடுது, இல்ல நம்ம முடிச்சிருக்கலாம். ஸ்லைட் ஷோ பகவான் தொடரும் எல்லாம் இதெல்லாம் ஆறுது. அப்புறம் பகவத்கீதையோட 3வது அத்தியாயத்தோட 2வது பகுதி பார்க்கலாம். கிருஷ்ணரோட நிஷ்காம கர்மா அண்ட் வைராகியத்தோட பண்றது. பட் ஃபார் ஒன் ஹூ டேக்ஸ் பிளஷர் in the self, தன்னிலேயே அவன் ரொம்ப ஆனந்தப்பட்டுக்கிறாங்க. ஏன்னா ஆத்மா இருக்கு, தன்னிலேயே ஆனந்தப்பட்டு இந்த மாதிரி யோகா ஆசனம் எல்லாம் பண்ணிட்டு அந்த மாதிரி யாரு இருக்கானோ, நான் யாரு அந்த மாதிரி நினைச்சுட்டு இருக்கானோ அவன் எப்பவும் சாட்டிஸ்ஃபைடா இருப்பான். அவனுக்கு ஒண்ணுத்துலயும் ஒரு துக்கம் இருக்காது, சுகம் இருக்காது. அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், சாட்டிஸ்ஃபைடா இருக்கும், ஃபுல்லி சேஷியேட். அவனுக்கு ஒண்ணு இன்னைக்கு எனக்கு வேணும், என்னோட வந்து திருப்தியாரத்துக்கு இன்னும் வேணும்னு அவனுக்கு ஒண்ணுமே இருக்காது. அப்புறம் வந்து self realized man has no purpose to fulfill in the discharge of his prescribed duties, nor has he any reason. பகவான் மாதிரி அவருக்கெல்லாம் என்னது, இந்த டியூட்டி பண்ணணும் அது பண்ணணும், அதனால அவருக்கு இன்னும் மேல போனோம் அதெல்லாம் கிடையாது. பகவானுக்கெல்லாம் அந்த மாதிரி இது கிடையாது. அதே போல செல்ஃப் ரியலைஸ்ட் மேன்
வந்து இப்போ பெரிய பெரிய ஆச்சாரியர்ஸ் இந்த டியூட்டிஸ் எல்லாம் கொடுத்துருக்க நமக்கு தான் 16 ரவுண்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்மள முன்னுக்கும் கொண்டு வருது. அது அப்ப அவங்களாம் என்னெல்லாமோ வேலை பண்றாங்க. அவங்க இப்ப நீங்க பண்ணீங்களா நம்ம கேட்க முடியாது. அவங்கள அந்த 16 ரவுண்ட்ல பண்ணிட்டு தான் அந்த லெவலுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து 16 ரவுண்ட் பண்ணாதக்கே அவங்க வந்து அந்த நமக்கு 16 ரவுண்ட் மினிமம் பண்ணினாலே நமக்கு வந்து அந்த பகவானோட அந்த சித்த சுத்தி ஆக மாட்டேங்குது. ஆனா அவங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி கண்டிப்பெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. nor as yet any need to depend on any living being. இது கிருஷ்ணரை பத்தி தான். அப்புறம் therefore without being attached, இப்ப இந்த மாதிரி பிரபுபாதாலாம் ஒரு 16 ரவுண்ட் பண்ணிட்டு உட்கார்ந்தா அவர் எப்போ புக் எழுதுறது, எப்போ பிரவச்சனம் கொடுக்கறது, அப்ப அவருக்கு கொஞ்சம் எக்ஸ்கியூஸ். ஏன்னா அவர் அந்த நிலைக்கு போயாச்சு. நம்மளாம் அந்த லெவல்ல இல்ல, நம்ம இந்த லெவல்ல இருக்கோம். அப்ப நமக்கு தான் இந்த என்னது விரதம் இருக்கிறதும் பக்குவப்படுத்துறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு. Therefore, without being attached to the fruits of activities, one should act as a matter of duty. நமக்கு வந்து எதிர்பார்க்கணும் ஒண்ணு சேலம் பண்ணக்கூடாது, ஒரு டியூட்டி. காலையில எழுக்கணும், ஜப்பா பண்ணணும், காலையில 4:30 மணிக்கு எழுந்து பகவான் பார்க்கணும். இதனால என்ன கிடைக்கும் தெரியாது, என்னவோ கிடைக்கும், நல்லது கிடைச்சா கிடைக்கும், அது இல்லையா பட் அது பிராக்டிஸ் ஆகும். நம்ம வந்து டியூட்டி, என்னோட டியூட்டி அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் பை ஒர்க்கிங் வித்தவுட் அட்டாச்மெண்ட் ஒன் அட்டைன்ஸ் தி சுப்ரீம். நமக்கு வந்து ஒன்னும் எதிர்பார்ப்பு இல்லாம வேலை பண்ணும்போது கண்டிப்பா பகவான் கிடைத்து விடுவார். அப்புறம் கிங்ஸஸ் ஜனகர் சீதா தேவியோட அப்பாவோட எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு அவர் வந்து பர்ஃபெக்ஷன் அடைந்து விட்டார். எப்படி? சோன்லி பை பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் பிரிஸ்கிரைப்ட் டியூட்டிஸ். என்ன அவருக்கு உண்டோ அந்த கடமைகளை அவர் செஞ்சுதான் அவர் வந்து அட்டைன் பர்ஃபெக்ஷன். என்ன கொடுத்துட்டு அதான் இதுதான் யத்யதாச்சரிதி சிரேஷ்டக. நான் இன்னைக்கு இதுதான் சொன்னேன். அப்படின்னா நம்ம என்னெல்லாம் ஆக்ஷன் வந்து ஒரு கிரேட் மேன் பர்ஃபார்ம் பண்றானோ, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிரபுபாதா என்ன சொல்றாரு அதை நம்ம கேட்டு இருப்போம். சரி, அவர் தான் இப்ப உயிரோட இல்லையே, ஆனா அவர் புக்ஸ் இருக்கு, அது புக்ஸை பார்த்து படிக்கிறோம். இப்ப என்என்டி பிரபுஜி நம்ம சென்டர் ஹெட்டா இருக்காரு. அவர் ஒரு இது சொல்றாரு, ஒரு நாளைக்கு இது சொல்லுவார், எல்லாருக்கும் மங்களார்த்தி வாங்க, எல்லாரும் ஆன் வீடியோ ஆன் பண்ணுங்க எல்லாம் சொல்லுவார். அது மாதிரி பண்ணணும். திரும்பி கொஞ்ச நாள்ல திரும்பி அதெல்லாம் பழையபடி யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனா நம்ம வந்து ஒருத்தர் யாரும் வேணும் லீடர். இப்ப உங்களுக்கு எல்லாம் நான் சொல்றேன் இல்லையா, இந்த மாதிரி பண்ணுங்கனாக்கா நீங்க எல்லாம் பண்றேன், அது மாதிரி பண்ணினா நல்லது. அந்த மாதிரி இப்ப நான் தான் சொன்னேன், ஜப்பாக்கு நம்ம அந்த லிஸ்ட் மாதிரி போடலாம் டெய்லி. ஸோ எல்லாருக்கும் ஒரு உத்வேகமா இருக்கும். ஸோ யாரு லீட் பண்றாங்களோ அவங்க வந்து ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணி அவங்க பண்ணணும். அண்ட் whatever standard he sets by exemplary acts, all the world pursues. பின்னாடி இருக்கிறவங்களும் அவனோட பாதையிலேயே சென்னுட்டு இருப்பாங்க. அப்ப இவன் நல்லதா ஆக்ட் பண்ணி போகும்போதுதான் அவங்களும் அதே பாதையில வரும்போது அவங்களும் நல்லவங்க ஆயிடுவாங்க. அப்புறம் ஒரு சன்னா பிரதா, there is no work prescribed for me. இதெல்லாம் பகவான் சொல்றாரு, இதெல்லாம் கொடுத்துருக்கிறது உங்களுக்கு வேண்டிதான், எனக்கு வேண்டி இப்போ ஒரு வேலை இதெல்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு கிடைத்து ஏதாவது நமக்கு தான் பரம இலக்கத்தை நோக்கி போனோம். அவர் ஆல்ரெடி அங்க இருக்காரு, அவருக்கு இதெல்லாம் ஒன்றும் டியூட்டிஸ் எல்லாம் அவருக்கு கிடையாது. For if I ever failed into engaging, for if I ever failed into engage in carefully performing prescribed duties, O son of Pritha, certainly all men would follow my path. If I ever failed to engage in carefully performing prescribed duties, ஓ பார்த்தா certainly all men would follow. நான் அந்த மாதிரி பண்ணலைன்னா கண்டிப்பா எல்லாரும் பகவானே பண்ணலையே அப்படின்னு நினைப்பாங்க. பகவான் பண்ணலைன்னா நானும் பண்ண மாட்டேன். அதுக்கு வேண்டி நான் வந்து உங்களுக்கு வழிகாட்டுறது பண்ணி நான் என்னால் முடியறதெல்லாம் நான் உங்களுக்கு வேண்டி பண்ணி காட்டுறேன். இந்த ஸ்ட்ரிங் பகவானை நினைத்து நம்ம பண்ணும்போது இந்த ஸ்ட்ரிங் எல்லாம் கட் ஆயிடும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ரமேஷ்குமார் பிரபுஜி. So இந்த மாதிரி இருக்கு. And next என்னது, if I did not perform prescribed duties, எனக்கு என்னெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கும் அந்த செயல்கள்லாம் நான் பண்ணலன்னா all the worlds would be put to ruination. எல்லாம் அழிஞ்சு போடும். வந்து எல்லாம் அவ டியூட்டி பண்ணிட்டு இருந்தாதான் அது ஒரு இதா இருக்கும், எல்லாம் சரியா போயிட்டு இருக்கும். I would be the cause of creating unwanted population and I would thereby destroy the peace of all living beings. அதனால அவளுக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்கோம் அந்த பிரிஸ்கிரைப் டியூட்டி பண்ணணும். பண்ணாம நம்ம வந்து அவாய்ட் பண்ணனா இது வந்து இன்னொருத்தளுக்கும் வந்து இட் வில் டிஸ்டர்ப் அதர்ஸ். அண்ட் எல்லாரும் அந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி இங்க ஒரு கெலாமிட்டி காட்டியிருக்காங்க, மழை பெய்யறது அப்படின்னு. கிருஷ்ணர் இருக்காரா, தூக்கிட்டு இருக்காரா இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து நான் வந்து பகவான் சொல்றேன். அதனால நான் வந்து என்னோட டியூட்டியை நான் பண்ணலனாக்கா, என்னோட டியூட்டி நான் பண்ணலன்னா எல்லாரும் வந்து அது ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டு பண்ணாம இருப்பாங்க. அப்ப அதனால என்ன ஆகும், அவங்களும் டியூட்டி பண்ண மாட்டாங்க. அதனால இதெல்லாம் என்னது அழிஞ்சு போற லெவலுக்கு கொண்டு வந்துடும். அப்புறம் as the ignorant perform their duties,
their duties with attachment to result. ஒரு முட்டாள் that is அறிவு கம்மி உள்ளவன் என்ன பண்றான், டியூட்டிஸ் பண்றான், ஆனா அட்டாச்மெண்ட் டு தி ரிசல்ட், நான் இவ்வளவு எல்லாம் பண்றேன் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துன்னு பண்றான். the learned என்ன பண்றான், may similarly act but without attachment. அவனும் பண்ணுவான். learned person இதுல வந்து 2 பேர் கொடுத்திருக்கா. இவர் வந்து டிசைபிள், அவன் வந்து நினைக்கிறானா இருக்கும் நான் இப்பதான் டிசைபிள், அப்ப அந்த லெவல்ல அவன் நினைக்கிறான் நான் இவ்வளவு எல்லாம் நாம ஜபம் பண்ண எனக்கு என்ன கிடைக்கும். அதே பார்த்தா என்னது, எதிர்பார்க்கவே மாட்டாரு. ஏன்னா டியூட்டி காலையில இருந்து எனக்கு ஜபம் தான் பண்ணணும், வேற வழியே இல்லை, அந்த மாதிரி பண்ணிதான் ஆகணும். சோ அவங்க வந்து வித்தவுட் அட்டாச்மெண்ட்ல பண்ணுவாங்க. நம்ம இந்த மாதிரி உள்ளவங்க ignorant person அட்டாச்மெண்டோட முதல்ல அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க for the sake of leading people on the right path. அப்ப இவரு என்ன பண்ணணும்னா இவாளெல்லாம் ரைட் பாத்ல கொண்டு வரதுக்கு அவரும் ஜப்பா பண்ணிட்டு, அவருக்கு அவசியம் இல்லை, ஏன்னா அவர் அந்த பக்குவ நிலை அடைந்துட்டார். இருந்தாலும் இவாளுக்கு வந்து பண்றதுக்கு வேண்டி இவரும் ஜப்பா பண்ணி ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறதுக்கு அவங்க பண்றாங்க. அனாலிசிஸ் வேண்டாம். So as not to disturb the minds of ignorant men attached to the fruitive results of prescribed duties, a learned person should not induce them to stop work. அதனால என்ன பண்ணும், ஒருத்தர் வேலை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இதுல எல்லாம் நாட்டம் இல்லைனாக்கா அலோவ் பண்ணிடுங்க, அவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவங்களோட பலநோக்கு செயல்லையே இருந்துட்டு போட்டோம், அவன் அந்த வேலையிலேயே உழவு தொழில அவங்க இவ்வளவு உழவு பண்ணேன்னா எனக்கு இவ்வளவு கிரெயின்ஸ் கிடைக்கும், ஒருத்தர் இந்த மாதிரி வேலை பண்றான்னா ஓகே, நாமஜபம் பண்ணுன்னு அவங்க கிட்ட சொன்னா அவனுக்கு எடுப்படாது. நான் நாமஜபம் பண்ண இதெல்லாம் யாரு பண்ணுவான்னு சொல்லிட்டு அவங்க எதிர்த்துதான் கேட்போம். அதனால யாரு அந்த மாதிரி புத்தியில இருக்காங்களோ அவங்க அந்த மாதிரி பண்ண விடுங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. do not induce them to stop work. இது வந்து கிருஷ்ணாவே சொல்லியிருக்காரு. for the gradual development of Krishna consciousness. மெதுவா அந்த லெவலுக்கு வந்துருவோம். ஆனா இப்பத்த லெவல்ல அவங்க எல்லாம் வந்து நம்ம ஒண்ணு சொல்ல வேண்டாம். The spirit soul bewildered by the influence of false ego. நம்ம இந்த உலகத்தை பிறந்திருக்கோம், அதனால ஈகோ நமக்கு வந்து தமோ குணம் ரஜோ குணம் இதெல்லாம் நம்ம அஃபெக்ட் பண்றது. இதனால ஃபால்ஸ் ஈகோ கிரியேட் ஆகுது. நான் தான் பண்றேன் இது சோல் நினைக்கிறது இதெல்லாம் நான் தான் பண்றேன். அந்த சோல் ஒண்ணும் பண்றது ஆக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா இது உங்களோட இன்ஃபுளுன்ஸாலதான் ஜபம் பண்றது, அந்த ஒரு சத்தோகுணமா இருக்கட்டும் ரஜோகுணமா இருக்கட்டும், இந்த 3 மாயாதேவிகளோட இன்ஃபுளுன்ஸ்ல தான் அது வந்து ஆக்ட் பண்றது. எது சோல் நம்ம பாடியை வச்சு அது ஆக்ட் பண்றது. ஆனா அது என்ன நினைக்கிறது, நான் தான் எல்லாம் பண்றேன், அது தப்பு கணக்கு போடுறது. One who is in knowledge of absolute truth, யார் பகவானை நல்லா புரிஞ்சுட்டு இருக்காங்களோ, who multi-armed, does not engage himself in the senses and sense gratification. நம்ம புலன் இன்பத்தை வந்து அவன் வந்து கண்ட்ரோல் பண்ணி அவன் வந்து அதெல்லாம் ஈடுபட மாட்டான். knowing well the difference between the work in devotion and work for fruitivity. அவனுக்கு வந்து நல்ல பக்குவம் அடைந்துடுவார். அவனுக்கு தெரியும் நம்ம டிவோஷனோட எப்படி வேலை பண்ணணும், இல்ல நான் வந்து புலன் இன்பத்துக்காக இது ஒரு பொருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பலன் நுகர்ச்சிக்க வேண்டி நான் வந்து எல்லாம் பண்றேன். அந்த ஒரு டிஃபரன்ஸ் அவனுக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால நம்ம வந்து we should get involved in the scriptural studies. அப்புறம் வந்து bewildered by the modes of material nature, the ignorant fully engage themselves in material activities. நான் ignorant, அவனுக்கு என்ன நினைக்கிறான், நான் இவ்வளவு எஃபர்ட் போட்டா எனக்கு இவ்வளவு சம்பாதிக்கலாம், அவனுக்கு அது ஒண்ணுதான் கண்ணுக்கு தெரியும். அப்ப அவன் வந்து அந்த ignorant மோட்ல இருக்கான். பட் the wise should not unsettle them. அது நல்லா இப்ப நம்மள மாதிரி உள்ள அவதெல்லாம் நீ பணம் தான் சம்பாதிக்காத இல்லை இங்க அப்படின்னா அவனை திருத்த போகலாம், பண்ணட்டும், அவன் அது பண்ணிட்டு இருக்கட்டும். ஆனா we should set an example. அந்த மாதிரி வெறும் பணம் தான் உலகம்னு கிடையாது அப்படின்னு. But the wise should not unsettle them. Although these duties are inferior. பண்ணிட்டு இவ்வளவு சம்பாதிக்கிறான் எல்லாம் கரெக்டா, அது inferior compared to bhakti due to the performance lack of knowledge. அவனோட பகவான் நாலேஜ் இல்லாம இருக்கிறதுனால அவனுக்கு இன்ஃபீரியர் தான். எப்ப எந்த லெவல்ல பார்த்தாலும் இன்ஃபீரியர் தான். அதுக்கு பணம் வேண்டாம்னு அது மாதிரி இல்லை, பணம் சம்பாதிக்கணும், எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சம்பாதிக்கணும். நம்ம அடுத்த ஜெனரேஷன் 4 ஜெனரேஷனுக்கெல்லாம் நம்ம வந்து சேர்த்து வைக்கிறோமே, அந்த மாதிரி பண்ண வேண்டாம். இல்ல அது மாதிரி சம்பாதிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் கொடுக்கலாம். இப்பதான் நம்ம கோயில் எல்லாம் கட்டுறாங்க, அழகா எடுத்து கொடுக்கலாம். நான் எல்லாம் பகவானுக்கு வேண்டி செய்யறேன், என் மக்களுக்கெல்லாம் வேண்டாம். அவங்களும் படிக்கிறாங்க, அவங்க சம்பாதிச்சுன்னு அவங்க வீடெல்லாம் வாங்கிப்பா. அப்ப இந்த பணம் எல்லாம் நான் இவ்வளவு உழைச்சேன், இவ்வளவு வருஷமா உழைச்சதை என்ன பண்றது, கொடுங்க தானமா. எல்லாம் கோயிலுக்கெல்லாம் கொடுத்தோம்னா நிறைய பேர் யூஸ் பண்ணுவா. நம்ம மக்களுக்கு வேண்டாம இருக்கும், ஏன்னா அவெல்லாம் படிச்சு அவ சம்பாதிச்சிருக்கா. சரி நம்ம கோயில் மாதிரி இடத்துக்கு கொடுக்கலாம். So therefore, Arjuna, surrendering all your work unto me with full knowledge of me, without desire for profit, எல்லாமே ப்ராஃபிட் வேண்டி எனக்கு வேண்டி பண்ணாதே, ஃபுல் எனக்கு வேண்டியே நீ வந்து அர்ப்பணம் பண்ணிடும். வேலை எல்லாமே எனக்கு வேண்டி நீ எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ண. அதனால என்ன ஆகும், உனக்கு வந்து அகர்மா லெவல்ல நீ போய் விடுவாய். நீ என்ன பண்ணாலும் ஒன்னும் பாதிப்பும் ஒன்னும் வரா, உனக்கு வந்து சேராது. அப்புறம் வேண்டாம்.
அடுத்தது those persons who execute their duties according to my injunction. நான் எப்படி சொல்றேனோ அது போல யாரு கேட்டு நடத்துறாங்களோ and who follow this teaching faithfully. நான் என்ன சொல்லி கொடுத்திருக்கேனோ அதெல்லாம் faithfully வந்து ரொம்ப டிவோஷன் அதெல்லாம் ஃபாலோ பண்றணும். without envy become free from the bondage of creative action. அவனுக்கு வந்து எதிர்வினையெல்லாம் அவனுக்கு தாக்கவே தாக்காது. அவன் வந்து விடுதலையோட இருக்கும். அவனுக்கு வந்து இது ஒன்றும் பாவ புண்ணியத்துல எல்லாம் வரமாட்டான். பட் those who out of envy disregard this teaching, பகவத்கீதையில கொடுத்திருக்கலாம் அவன் வந்து ஃபாலோ பண்ணல. அவன் எப்படி கண்ணுல கட்டு போட்டு அவன் பாட்டுக்கு நடக்கிறா போல தான், இந்த மேல விழறதுக்கு தான் அவன் ரெடியா இருப்பான். அந்த மாதிரி பண்றவன் எப்படி இதுல கொடுத்திருக்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணாம இருக்கிறவன் எப்படி do not follow them regularly are to be considered bereft of all knowledge, befooled. அவன் வந்து முட்டாள் மாதிரி நாலேஜ் எல்லாம் யூஸ் பண்ணாம அவன் வந்து முட்டாள் மாதிரி அவனையே வந்து அழிச்சுடுவான். ruined in their endeavors for perfection. ரொம்ப அவன் பர்ஃபெக்டா அவனா நிறைய சம்பாதிச்ச மாதிரி பகவான் பக்தி இல்லாம எல்லாம் பண்ணும்போது என்னது அவனே வந்து அழிஞ்சு போயிடுவான். Even a man of knowledge acts according to his own nature. இப்ப நம்ம இந்த 4 சாத்துர்வர்ணியம் மயா சிருஷ்டம் அந்த ஸ்லோகத்துல சொல்றப்பல பிராமணனோட குவாலிட்டியோட இருக்கணும். பிராமணன் தொழில் தான் பண்ணணும். அவன் வந்து சத்திரியனோட தொழில் பண்ண வேண்டாம். வீரமா உள்ளவன் அவன் சத்திரிய தொழில் தான் பண்ணணும். வணிகம் செய்யற ஒருத்தனுக்கு நேக்கு இருக்குன்னா அவன் அதுதான் பண்ணணும். உழவு தொழில் உழைச்சுட்டே இருக்க ஒருத்தர் பிடிக்குன்னா அவன் வந்து இந்த தொழில் தான் பண்ணணும். சோ அது வந்து இன்னொருத்தாரோட இது நம்ம காப்பி பண்ண வேண்டாம். அப்புறம் there are principles of to regulate attachment and aversion pertaining to the senses and their objects. One should not come under the control of such attachment and aversion. பிடிக்கும் பிடிக்காது அந்த இப்ப இதுல போட்டிருக்கேன். மான் பின்னாடி போய் அவரோட என்ன எடுத்தது ஜடபரதோட ஸ்டோரி தான். அப்ப நம்ம எல்லாம் அந்த மாதிரி என்ன ரொம்ப ஆசை காட்டிட்டார். இந்த மான் பின்னாடி போய் ஐயோ அந்த மானிக்க யாருக்கு சாப்பாடு போடுவா அப்படி பண்ணி என்ன எடுத்துச்சு அவரோட லைஃபே வேஸ்ட் பண்ணி விட்டார். அடுத்த ஜென்மத்துல ஒரு மானாவே பிறந்துட்டார். பிகாஸ் தே ஆர் த ஸ்டம்பிளிங் பிளாக்ஸ். நமக்கு வந்து தடங்களே இந்த அட்டாச்மெண்ட் தான். சோ நம்ம இந்த அட்டாச்மெண்ட்ல இருந்து விடுபட்டு ஏதோ கொஞ்சம் ஃபேமிலியில இருக்கும் அட்டாச்சா தான் இருக்கும். வெளியில போனா யாரோ பசங்க சீக்கிரம் வரல, என்ன நீ வரல நான் பயந்து போனேன், அந்த மாதிரிலாம் கொஞ்சம் அட்டாச்மெண்ட் காட்டணும். எப்ப வந்தா எனக்கு என்ன அந்த மாதிரி விட்டேத்தியா இருக்க முடியாது. ஆனா ரொம்ப ஓஹோன்னு அவங்க பின்னாடி எல்லாம் நிற்கக்கூடாது. பிகாஸ் தே ஆர் த ஸ்டம்பிளிங் பிளாக்ஸ் ஆன் த பாத் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன். நம்ம வந்து விட்டு பிடிச்சு இது பண்ணுது. It is far better to discharge one's prescribed duties even though faultily. நம்மளோட செய்கை நமக்கு என்ன விதிச்சிருக்கோ அதை செய்யணும். அது வந்து தப்பா பண்ணாலும் பரவாயில்ல. ஆனா இன்னொருத்தரோட டியூட்டியை நம்ம வந்து பர்ஃபெக்டா பண்ணி தரேன், உன்னோட வேலையை நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு பண்ண போக கூடாது. டிஸ்ட்ரக்ஷன் இன் த கோர்ஸ் ஆஃப் பெர்ஃபார்மிங் ஒன்ஸ் ஓன் டியூட்டி இஸ் பெட்டர். நான் என்னோட தொழில நான் என்னத்தையும் நான் தப்பு பண்ணி அதனால ஒரு அழிவு வந்தாலும் பரவாயில்லை. ஆனா இன்னொருத்தனோட டியூட்டியை நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பகவானே கொடுத்துருக்காரு. To follow another's path is dangerous. இது நம்ம லைஃப்ல நம்ம எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு விதத்தை நம்ம இதெல்லாம் கோரிலேட் பண்ணா நமக்கே புரியும். ஓ கரெக்ட் தான். அப்ப நான் எதுக்கு அவங்க நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு. அப்புறம் என்னது இவர் கேட்கிற ஏன் பாவத்தொழில் செயலாம் ஏன் பண்றாங்க, அவங்களுக்கு பிடிக்கலைனாலும் இதெல்லாம் ஏன் பண்றாங்க? அது பகவான் என்ன சொல்றாரு? அதுக்கு மெயின் காரணம் என்னது? இப்பதான் படிச்சோம் அதெல்லாம். காமம்னாலதான் அது வந்து அந்த காமம் வந்து குரோதமாயி அது திருப்தியாலே அப்போ குரோதம் வரும். அந்த குரோதத்தினால அந்த மாதிரி நம்ம பார்த்தோமே. அது வந்து இந்த காமம் எதனால வருது? ரஜோகுணத்தினால. இந்த ரஜோகுணத்தினால்தான் இந்த மாதிரி வருது. அப்புறம் அது முடியலைன்னா என்ன ஆகுது? இது போயிடும். என்னது? கோபம் வந்து புத்தி இழக்க செய்யறது அந்த மாதிரி. அப்ப நம்ம எல்லாருமே பகவான் இருந்து வந்தவங்க தான். ஆனா நம்மளோட புத்தி எதுல கவர்டா இருக்கு? ஒரு ஸ்மோக் மேல ஸ்மோக் இருக்கும். அது வந்து ஃபயரை கவர் பண்ற போல, ஒரு தூசி வந்து இந்த கண்ணாடியை கவர் பண்ற போல, கருவை வந்து கருப்பை கவர் பண்ற போல நம்ம எல்லாருமே பகவான் கிட்ட வந்திருக்கோம். ஆனா இந்த 3 modes of மெட்டீரியல் நேச்சர் இருக்கு இல்லையா, முக்குணங்கள், அதுதான் நம்மளை தாக்குறதுனால நம்ம அதை மறந்துன்னு இருக்கோம். பகவானோட ஃபுல் இயல்பு நம்மகிட்டயும் இருக்குன்னு நம்ம மறந்து நம்ம வேற ஒரு அட்டாச்மெண்ட்ல இருப்போம். வேண்டாம். அங்க அடுத்த கிளாஸ்காரங்க வந்துட்டாங்களான்னு ஜஸ்ட் பாருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு முடிச்சுடுவோம். சாரி. எஸ். Thus the wise living entity. அப்ப அதனால நல்ல ஒரு இதெல்லாம் நம்ம தெரிஞ்சவன் என்ன பண்றான்? கிருஷ்ணா கான்சியஸ்ல becomes covered by his eternal enemy in the form of lust, which is never but thus the wise living entity. அந்த ஒரு ஆள் என்ன பண்றான்? சரி இந்த காமத்தை எல்லாம் நம்ம வந்து பூர்த்தி பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தீனி போட்டு இன்னும் பெருசாதான் அது பூதம் மாதிரி வளர்றதை தவிர அதுக்கு வந்து சாந்தமே ஆக மாட்டேங்குது. அதுல நம்ம வந்து விடுபட்டு வெளியில வரணும். It burns like fire. அப்ப இந்த குதிரை தான் நான் சொன்னேன்னா, இந்த கண்ணு காது மூக்கு இதெல்லாம் இருக்கு. இது எதால நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்? நம்ம மனசாலதான் பண்ண முடியும். மனசை ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். அந்த மைண்டை ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கு நம்ம இன்டெலிஜென்ஸ் யூஸ் ஆகும்.
இந்த நம்ம நல்ல புத்தியோட அந்த மைண்டை கண்ட்ரோல் பண்ணும். அந்த மைண்ட் எதை கண்ட்ரோல் பண்றது? 5 புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணும். அது பின்னாடி யாரு சூப்பர் பவரா யாரு உட்கார்ந்துருக்காங்க? அந்த சோல் தான். அந்த சோல் தான் கைட் பண்றது. இன்டெலிஜென்ஸ் you act அப்படின்னு அது சொல்றது. அது வந்து மைண்டை யூஸ் பண்ணிட்டு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றது. the senses, the mind and the intelligence are the sitting places of their lust. இதெல்லாம் ஆசை பேராசை இது காமம் அதுல உட்கார்ந்துட்டு இருக்கு. அதனால through them lust covers the real knowledge of the living entity and bewilders them. Confusion கொண்டு வருது. கிருஷ்ணா. Therefore, O Arjuna, best of the Bhartas, in the very beginning, curb the great symbol of lust. அதனால முதல்லயே உன்னோட வந்து காமம்ங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ணணும். அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? ரெகுலேட்டிவ். அது சென்சஸ் எல்லாம் ரெகுலேட் பண்ணும். அப்படின்னா என்னது? கைகள் ஒண்ணு செய்யணும் தோணும், பஜனை பண்ணது இதை கொடுத்துடும், ஜாலரா கொடுத்துடும், அழகா பண்ணிப்போம். வாய் என்ன தோணும்? வேற ஏதாவது சாப்பிடணும் தோணும், ஜப்பா பண்ண ஆரம்பிச்சுடலாம். கண்ணு என்ன பார்க்கணும்னா கிருஷ்ணரை பார்க்க வச்சுடலாம். காது வேற ஏதோ கேட்கணும்னா காது பஜனை கேட்க வச்சுடலாம். அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ல கொண்டு வந்துட்டோம்னா நம்ம சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் இருக்கும்போது என்ன ஆகும்? நம்மளோட இந்த இது வேற இந்த இதெல்லாம் அழிஞ்சுக்கணும். நமக்கு இன்டைரக்டா அதெல்லாம் அழிஞ்சுக்கணும். இதுதான் the working senses are superior to dull matter. இப்போ வந்து பாடி இருக்கு, பாடியில சென்சஸ் எல்லாம் இருக்கு. இந்த சென்சஸ் எது கண்ட்ரோல் பண்றது? மைண்ட். மைண்டுக்கு வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு எது யூஸ் ஆகுது? இன்டெலிஜென்ஸ். அது சோல் தான் இந்த இன்டெலிஜென்ஸ். ஸோ டாப்ல எது இருக்கு? இந்த சோல் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது. And still higher is the mind, and the soul is even higher than the intelligence. பாடி பிளாட்ஃபார்ம் முதல்ல எப்படி இருக்கணும்? நம்ம உடல் எப்படி உடலை என்னது எப்படி வளர்த்தணும் அது அந்த உணர்வுல தான் இருந்திருக்கும். அப்புறம் மெதுவா சென்சுவல் பிளாட்ஃபார்ம்ல வந்தோம். அப்புறம் மென்டல் மனசளவுல இப்படி எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பாகவதம் அது இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சோம். அப்புறம் இன்டெலெக்சுவலா திங்க் பண்ண ஆரம்பிச்சோம். எது நல்லது? இந்த மாதிரி ஒரு அனிமல் லைஃப் இருக்கிற மாதிரி நல்லதா, இல்ல கொஞ்சம் கொஞ்சம் புத்தியோட நம்ம பழைக்கிறது நல்லதா அப்படின்னு ஒரு அறிவு சார்ந்த தளத்துல வந்து நம்ம என்ன பண்றோம்? பக்தி ஆன்மீகத்துல வந்து ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல இப்ப வந்திருக்கோம். அப்படி இதெல்லாம் கிராஸ் பண்ணி நம்ம ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம். Thus, knowing oneself to be transcendental to the material senses, mind and intelligence. Oh, mighty Arjuna, one should steady the mind by deliberate spiritual intelligence. அப்ப நம்ம மைண்ட் எப்படி கண்டினியூஸா ஸ்டடியா நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் லைன்ல நம்ம அதை பிராக்டிஸ் பண்ண வச்சுட்டோம்னா பாக்கி இதெல்லாம் வந்து கான்கர் பண்ணிடலாம். இந்த எனிமி லஸ்ட்ங்கிற எனிமி இருக்கு இல்லையா, அதுக்கு கான்கரே பண்ண முடியாது, அதை ஜெயிக்கவே முடியாது. அதெல்லாம் கூட ஜெயிச்சு விடலாம். எதனால? ஸ்பிரிச்சுவல் நாலேஜால தான் அதெல்லாம் கான்கர் பண்ண முடியும். இல்லாட்டா நம்ம அதை தீனி போட்டு இருந்தாலும் அதெல்லாம் முடியாது. லாஸ்ட் ஒன் ஸ்டாப் ஷேர் அண்ட் வந்து நான் முடிச்சுடுறேன். நம்மளோட வந்து 3rd சாப்டர் முடிஞ்சிருக்கு.